நம்மை நடத்துகிறவர் அதிசயமானவர், ஆச்சரியமான வழிகளிலே நடத்துகிறவர், நினைத்து பார்க்காத முடியாத பாதைகளை நம்மை கொண்டு போகிறவர், நமக்காக அவர் வழிகளை உண்டு பண்ணுகிற தேவன். அவரை போல நல்லவர் ஒருவருமே இல்லை, அவரை போல கிருபை உள்ளவர் யாருமே இல்லை. அவர் அதிசயங்களின் தேவன், அவர் மகிமையின் தேவன், அவர் உயர்த்துவதே எங்களுடைய பாக்கியம். ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு நல்லவராக இருக்கிறீரப்பா, எங்களுக்கு மேலானவராக இருக்கிறீர். உம்மை போல உன்னதமானவர் யாரும் இல்லை, உம்மை போல மேலானவர் யாரும் இல்லை. எங்களை இதுவரை நடத்தினீங்கப்பா, எங்களை இதுவரை சுமந்து கொண்டு வந்தீங்க. ஒரு தகப்பன் தன் பிள்ளையை தோள்களிலே சுமப்பது போல நாங்கள் நடந்து வந்த வழிகளெல்லாம் நீர் எங்களை சுமந்து கொண்டு வந்தீங்கப்பா. ஆண்டவரே, நீர் எங்களை கைவிடவும் இல்லை, நீர் எங்களை விட்டு விலகவும் இல்லை. ஆண்டவரே, வனாந்திரத்தின் பாதையிலும் பள்ளத்தாக்கின் மத்தியிலும் ஆண்டவரே நீர் எங்களை சுமந்து கொண்டு வந்தீர். ஆண்டவரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உம்முடைய அன்புக்காக நன்றி ஆண்டவரே, உம்முடைய நேசத்திற்காக நன்றி ஆண்டவரே. சொல்லுவோம் ஆண்டவரை பார்த்து, என்னை நடத்தின தேவன் நீங்க ஆண்டவரே, என்னை சுமந்த தகப்பன் நீங்கப்பா. சொல்லுமா கரங்களை உயர்த்தி ஆண்டவரே, கடந்து வந்த பாதைகளை நான் பார்க்கிறேன், நீ சுமந்து வந்ததை நான் நினைக்கிறேன். கடந்து வந்த பாதையை நான் பார்க்கிறேன், நீ சுமந்து வந்ததை நான் நினைக்கிறேன். சொல்லும் அவரை பார்த்து, நான் ஆராதிக்கிற தேவன் என் தகப்பனா இருக்கிறார், அவரே என் தந்தையா இருக்கிறார். உரிமையோடு நீ ஆராதனை செய்யலாம், அவரை பார்த்து உரிமையோடு சொல்லலாம், என்னை சுமந்து வந்த தெய்வம் அப்பா. எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறவரே, அவர் நாமம், அவர் நாமம் அதிசயமான நாமம், நம் தேவைகளை சந்திக்கிற நாமம். வனாந்திரத்தில் வழியை உண்டாக்கினீர், வறண்ட நிலத்தில் நீரூற்றை உருவாக்கினீர். வனாந்திரத்தில் வழியை உண்டாக்கினீர், வறண்ட நிலத்தில் நீரூற்றை உருவாக்கினீர். சொல்லுமா, சர்வ வல்லவரே, நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் வல்லமை உள்ள தேவன். அப்பா, நீங்க சர்வ வல்லவர் அப்பா.
எல்லாவற்றிலும் போதுமானவர் ஆண்டவரே. என் தந்தை நீரே, என் தந்தை நீரே. அவர் நம்முடைய தகப்பன், நம்மை சுமக்கிற நல்ல தேவன். சொல்லுமா, என் தந்தை நீரே. இதுவரை நமதிமி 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 மகர தோசவமி முருலோவச்சவடா மங்காதரே ஓபட்டாயே ஓசவமி ஓசவமி மகர தோசவமி உத்தும்போ உசாஸ்வோ தேவிதுனி முத நமதிமி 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 மகத தோசவமி முருலோவச்சவடா மங்காதரே ஓபட்டாயே ஓசவமி ஓசவமி மகத தோசவமி உத்தும்போ உசாஸ்வோ தேவிதுனி नमस्कार कानमुद கரங்களை உயர்த்தி ஆண்டவரே இந்த ஆராதனை மத்தியில நான் உங்களை பார்த்து சொல்றேன் ஆண்டவரே என் தேவைகளின் மத்தியிலும் நீங்க பெரியவரா இருக்கிறீங்க. ஒரு நிமிடம் வாய்களை திறந்து ஆண்டவருக்கு உள்ளத்தின் அடி ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துங்க. நான் ஆராதிக்கிற தேவன் அவர் நல்லவரா இருக்கிறார், அவர் தயவுள்ளவரா இருக்கிறார். ஆண்டவரே உம்முடைய அன்பு, உம்முடைய கிருபை, உம்முடைய காருண்யம் எங்களை மட்டுமாய் தாங்கினபடியினால் உமக்கு நன்றி ஆண்டவரே. ஹalleluya ரபா ஷாந்தனா ரிமகதல ரபா ஒரிபா துலோ ரெமே அன்துலோ ரபா ஷேலோ ரிகாலா ரதுலோ ரிபா ரபா துலோ ரெமே அன்தலிரி அன்தல ரபா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீங்க செய்த எல்லா உபகாரங்களுக்காக நன்றி ஆண்டவரே. எங்கள் ஆத்துமாவை இக்கட்டுக்கும் அழிவுக்கும் விலக்கி மீட்டு
தேவனே உம்மை துதிக்கும்படியான கிருபை எங்களுக்கு தந்தபடியினால் உமக்கு நன்றி. பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி. எங்கள் நடுவிலே நீங்க கிரியை செய்தபடியினாலே நன்றி. எங்கள் துதிகளின் மத்தியிலே நீங்க வாசம் செய்தபடியினாலே உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் ஐயா. உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. பரிசுத்தரே உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் ஆராதிக்கிற தேவனை நன்றியுள்ள இருதயத்தோடு மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபை மேலானது, உம்முடைய இரக்கம் மேலானது. எங்கள் வாழ்வில் நீங்க பாராட்டின எல்லா நன்மைகளுக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, இந்த ஆராதனை உம்முடைய அன்பின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் யெகோவா ஈரே ஆண்டவரே. நாங்கள் சந்திக்கிற தேவன், எல்லாவற்றையும் நீங்க சந்திக்க வல்லவர். நாங்கள் உம்மை சந்தித்து இருக்கிறோம். எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்க எல்லாவற்றையும் சந்திப்பீங்க ஆண்டவரே. உமக்கே எல்லா துதிகன மகிமையை செலுத்துகிறோம் எங்கள் நல்ல தகப்பனே. ஆமென். நாம் நன்றாய் கரங்களை தட்டி நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். 1 சாமுவேல் 4வது அதிகாரத்துக்கு நாம் திருப்பிக் கொள்வோம். අපි අපේ බයිබලයේ 1 சாமுவேல் 4වෙනි පරිච්ඡේදයට පෙරලා ගනිමු. தொடர்ச்சியாக நாம் 1 சாமுவேல் புத்தகத்தை நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். අපි දිගටම 1 சாமுவேல் පොත මෙනෙහි කරමින් පැමිණෙනවා. இன்றைக்கும் 1 சாமுவேல் 4வது அதிகாரம். අද 1 சாமுவேல் 4 වන පරිච්ඡේදයේ 12வது வசனத்திலிருந்து 22வது வசனம் வரைக்கும் இருக்கிற ஒரு சம்பவத்தை நாம் கவனிக்க போகிறோம். 12 වන පදයේ සිට 22 වන පදේ දක්වා තිබෙන එක සිදුවීමකට අපි අවධානය යොමු කරන්නට යනවා. வாசிக்கப்படும் பொழுது நன்றாய் உங்களுடைய வேத வசனத்தை, வேத புத்தகத்தை திருப்பிக் கொண்டு அதை நீங்கள் கவனியுங்கள். බයිබලයේ කියවන අතරතුර ඔබත් ඔබගේ බයිබලයේ පෙරලාගෙන ඊට අවධානය යොමු කරන්න. சரி, வாசிக்க கேட்போம். 1 சாமுவேல் 4வது அதிகாரம். අපි කියමු 1 சாமுவேல் 4 වන පරිච්ඡේදයේ 12வது වசனத்திலிருந்து 12 වන පදේ පටන් 22வது வசனம் வரை. 22 වන පදේ දක්වා. இத வாசிக்கும் பொழுது මේ කියවන විට தேவனுடைய பெட்டி இல்லாவிட்டால் உடன்படிக்கை பெட்டி என்கிற வசனம் எத்தனை முறை வருது என்று சற்று கவனி. දෙවියන් වහන්සේගේ givisum පෙට්ටියේ නැත්නම් givisum කරඬුව ගැන කී වතාවක් සඳහන් වෙනවද කියලා ඔබ අවධානය යොමු කරන්න. சரி, தொடர்ந்து வாசிக்கிறத நம்ம கேட்க போறோம். ஓகே, வாசிங்க. பென்யமின் கோத்திரத்தான் ஆகிய ஒருவன் படையிலிருந்து ஓடி தன் வஸ்திரங்களை கிழித்து தன் தலையின் மேல் புழுதியை வாரி போட்டுக்கொண்டு அன்றைய தினமே சீலோவுக்கு வந்தான். அவன் வந்தபோது ஏலி ஒரு ஆசனத்தின் மேல் உட்கார்ந்து வழியை பார்த்து கொண்டிருந்தான். தேவனுடைய பெட்டிக்காக அவன் இருதயம் தத்தளித்து கொண்டிருந்தது. ஊரிலே செய்தியை அறிவிக்க அந்த மனுஷன் வந்தபோது ஊரெங்கும் புலம்பல் உண்டாயிற்று. புலம்புகிற இந்த சத்தத்தை ஏலி கேட்டபோது இந்த அமளியின் இரைச்சல் என்ன என்று கேட்டான். அப்பொழுது அந்த மனுஷன் தீவிரித்து வந்து ஏலிக்கு அறிவித்தான். ஏலி 98 வயதுள்ளவனாயிருந்தான். அவன் பார்க்க கூடாதபடிக்கு அவன் கண்கள் மங்கலாயிருந்தது. அந்த மனுஷன் ஏலியை பார்த்து, படையிலிருந்து வந்தவன் நான் தான், இன்றுதான் படையிலிருந்து ஓடி வந்தேன் என்றான். அப்பொழுது அவன், என் மகனே, நடந்த காரியம் என்ன என்று கேட்டான். செய்தி கொண்டு வந்தவன் பிரதியுத்தரமாக, இஸ்ரவேலர் பெலிஸ்தருக்கு முன்பாக முறிந்தோடி போனார்கள். ஜனங்களுக்குள்ளே பெரிய சங்காரம் உண்டாயிற்று. உம்முடைய குமாரராகிய ஓப்னி பினகாஸ் என்னும் இருவரும் இறந்து போனார்கள். தேவனுடைய பெட்டியும் பிடிபட்டு போயிற்று என்றான். அவன் தேவனுடைய பெட்டியை குறித்து சொன்னவுடனே ஏலி ஆசனத்திலிருந்து வாசலின் பக்கமாய் மல்லாக்க விழுந்தான். அவன் கிழவனும் ஸ்தூலித்தவனுமாயிருந்தபடியால் அவன் பிடரி முறிந்து செத்து போனான். அவன் இஸ்ரவேலை 40 வருஷம் நியாயம் விசாரித்தான். பினகாசின் மனைவியாகிய அவன் மருமகள் நிறை கர்ப்பிணியாயிருந்தாள். அவள் தேவனுடைய பெட்டி பிடிப்பட்ட செய்தியையும் தன் மாமனும் தன் புருஷனும் இறந்து போனதையும் கேள்விப்பட்ட போது அவள் கற்ப வேதனைப்பட்டு குனிந்து பிரசவித்தாள். அவள் சாக போகிற நேரத்தில் அவள் அண்டையிலே நின்ற ஸ்திரீகள், நீ பயப்படாதே, ஆண் பிள்ளையை பெற்றாய் என்றார்கள். அவளோ அதற்கு ஒன்றும் சொல்லவும் இல்லை, அதன் மேல் சிந்தை வைக்கவும் இல்லை. தேவனுடைய பெட்டி பிடிபட்டு அவளுடைய மாமனும் அவளுடைய புருஷனும் இறந்து போனபடியால் அவள் மகிமை இஸ்ரவேலை விட்டு போயிற்று என்று சொல்லி அந்த பிள்ளைக்கு இக்கபோத் என்று பெயரிட்டாள். தேவனுடைய பெட்டி பிடிபட்டு போனபடியினால் மகிமை இஸ்ரவேலை விட்டு விலகி போயிற்று என்றாள்.
இந்த காலை நேரத்திலே ஒரு முக்கியமான ஒரு சத்தியத்தை இந்த கதையிலிருந்து நாம் தியானிக்க போகிறோம். මේ උදෑසන කාලේදී ඊටමත් වැදගත් සත්‍යතාවයක් මේ පරිච්ඡේදය තුලින් අපි මෙනෙහි කරන්නට යනවා. சில வசனங்களை உங்களுக்கு முன்பதாய் நான் வேகமாய் வைக்க விரும்புகிறேன். සමහර පදයන් කීපයක් මම ඔබ ඉදිරියේ ඊටමත් වේගයෙන් තබන්නට කැමතියි. தேவனுடைய ஜனத்தை ஆண்டவர் வழிநடத்தும் பொழுது දෙවියන් වහන්සේගේ ජනතාව දෙවියන් වහන්සේ මඟ පෙන්වන විට ஒரு மனுஷனுடைய ஆரம்பத்தை பார்க்கிலும் එක මිනිස්සෙක්ගේ ආරම්භයට වඩා அவனுடைய முடிவு மிக முக்கியமானது. ඒ මිනිස්යාගේ අවසානය ඊටමත් වැදගත්. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையின் ஆரம்பத்தை பார்க்கிலும் එක මිනිස්සෙක්ගේ ජීවිතයේ ආරම්භයට වඩා அவனுடைய முடிவு மிக முக்கியமானது. ඒ මිනිස්යාගේ අවසානය ඊටමත් වැදගත්. நீதிமொழிகள் 4வது அதிகாரம் 18வது வசனம். හිතෝපදේශ 4:18 தேவன் ஒரு மனுஷனை வழிநடத்தும் பொழுது දෙවියන් වහන්සේ එක මිනිසෙක්ව මඟ පෙන්වන විට அவனுடைய அந்த பாதை எப்படிப்பட்டதா இருக்கும்? ඔහුගේ මාර්ගය කෙබඳුවද තිබෙන්නේ? கவனிங்க. நீதிமான்களுடைய பாதை. நீதிமான்கள் என்றால் யார் அவர்கள்? தேவனை நம்பினவர்கள். ධර්මිෂ්ඨයන් කියන්නේ කවුද? දෙවියන් වහන්සේව විශ්වාස කරන අදහන අය. சுயமாய் தங்களுடைய வாழ்க்கையில பரிசுத்தமாய் வாழ்கிறவர்கள் அல்ல நீதிமான்கள். තමාගේ සුව කැමැත්තෙන් සුව උත්සාහයෙන් පරිශුද්ධව පවිත්‍රව ජීවත් වෙන අය නෙමෙයි ධර්මිෂ්ඨයන්. நீதிமான்கள் தேவனை நம்பி வாழ்கிறவர்கள். ධර්මිෂ්ඨයන් දෙවියන් වහන්සේව විශ්වාස කර ජීවත් වන අය. இப்ப கவனிங்க, நீதிமான்கள் நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். அப்ப இங்க சூரியனை பயன்படுத்துகிறார் வெளிச்சத்தை குறித்து பேச. මෙතන හිරු භාවිතා කරනවා ආලෝකය ගැන විවරණය කරන පිණිස. நீதிமானுடைய வாழ்க்கை එසේනම් ධර්මිෂ්ඨයාගේ ජීවිතය அதிக வெளிச்சமா இருக்கும். අධික ආලෝකමත් ජීවිතයක් වෙනවා. அப்ப ஆங்கிலத்தில் நம்ம இதை கவனிக்கும் பொழுது it increases in its light, அதாவது அதோடைய வெளிச்சம் அதிகரிக்கும். ඉංග්‍රීසි භාෂාවෙන් සඳහන් වෙලා තිනවා ඒ ආලෝකය වැඩිවමින් පවතිනවා කියලා. மகிமையிலிருந்து தேவன் மகிமைக்கு தான் நம்மை கொண்டு போக விரும்புகிறார். මහිමේ සිට දෙවියන් වහන්සේ මහිමයට තමයි අපව ගෙන යන්නේ. இப்ப அது அப்படியே இன்னொரு வசனத்தை கவனிங்க, எசேக்கியேல் 36 අපි තවත් වචනයකට අවධානය යොමු කරමු. එසේකියල් 36 11வது வசனம். 11 වන පදය. நீதிமானுடைய வாழ்க்கை மகிமையிலிருந்து மகிமைக்கு போவதுதான் தேவனுடைய திட்டம். ධර්මිෂ්ඨයාගේ ජීවිතය මහිමේ සිට මහිමේ දක්වා යාම තමයි දෙවියන් වහන්සේගේ සැලැස්ම. உங்கள் மேல் மனுஷரையும் மிருக ஜீவன்களையும் பெருகி பழுகும்படி வர்த்திக்க பண்ணுவேன். பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலைமையில் நான் உங்களை ஸ்தாபித்து உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன். அப்படி என்றா ඒ කියන්නේ தேவன் ஒரு மனுஷனை நடத்தும் பொழுது දෙවියන් වහන්සේ එක මිනිසෙක්ව මඟ පෙන්වන විට அவனுடைய இறந்த காலம் அல்ல அவனுக்கு மகிமையாய் இருப்பது. ඔහුගේ අතීත කාලය නෙමෙයි ඔහුගේ මහිමේ වෙන්නේ. அவனுடைய எதிர்காலத்தை தேவன் இன்னும் மகிமை உள்ளதாய் மாற்ற இருக்கிறார். ඔහුගේ අනාගතය දෙවියන් වහන්සේ තවත් මහිමාන්විතව වෙනස් කරමින් සිටිනවා. இதுதான் நாம் தேவன் மேல வைத்திருக்கிற நம்பிக்கை. මේ තමයි අපි දෙවියන් වහන්සේ කෙරේ තවා තිබෙන විශ්වාසය. அப்ப நீதிமானுடைய பாதை இன்னும் வெளிச்சம் உள்ளதாய் நாளுக்கு நாள் மாறுகிறது. එසේනම් ධර්මිෂ්ඨයාගේ මාර්ගය දිනපතා තව තවත් ආලෝකමත් වෙනවා. முந்தின சீரை பார்க்கிலும் அவர் என்ன செய்கிறார்? ஒரு சிறப்பான வாழ்க்கையை நமக்கு தருகிறார். ඔහුගේ අතීත සමෘද්ධිමත් භාවයට වඩා දෙවියන් වහන්සේ අනාගතයේදී වඩාත් සමෘද්ධිමත් ජීවිතයක් ලබා දෙනවා. இன்னொரு வசனம் பிரசங்கி 7வது அதிகாரம் අපි තවත් වචනයක් බලමු. දේශනාකාරය එහෙම නැත්නම් ධර්මදේශකේ 7 වන පරිච්ඡේදයේ 8வது வசனம். 8 වන පදය. பிரசங்கி 7:8. ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது. ஒரு ஆமென் சொல்லுவோமா? Thank you. ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் යම් දෙයක ආරම්භයට වඩා அதன் முடிவு மிக முக்கியமானது. එහි අවසානය ඊටමත් වැදගත්. ஒரு ஓட்ட போட்டியிலே එක ධාවන තරගයක ஆரம்பம் முக்கியம்தான். ආරම්භය වැදගත් තමයි. ஆனா அதை விட முடிவு மிக முக்கியம். නමුත් ඊට වඩා එහි අවසානය ඊටමත් වැදගත්. எங்கள் வாழ்க்கையின் முடிவு மிக முக்கியமானது. අපගේ ජීවිතයේ අවසානය වැදගත්. அப்ப கவனிங்க, தேவன் ஒரு மனுஷனுடைய முடிவை எப்படி கொண்டு வருகிறார்? එසේනම් බලන්න දෙවියන් වහන්සේගේ මිනිස්සෙගේ අවසානය කෙසේද ගෙන එන්නේ? போக போக மங்கினதாக அல்ல. යන්න යන්න තවත් හීන වෙමින් යන දෙයක් විදිහට නෙමෙයි. ஆனால் நாளுக்கு நாள் அதன் மகிமையை அவர் அதிகரிக்கிறார். නමුත් දිනපතා දෙවියන් වහන්සේ එහි මහිමය අධික කරනවා. நாளுக்கு நாள் அதன் வெளிச்சம் அதிகரிக்கிறது. දිනපතා එහි ආලෝකය උන්වහන්සේ අධික කරනවා. இப்படிதான் தேவன் நடத்துகிறார். මෙසේ තමයි දෙවියන් වහන්සේ මඟ පෙන්වන්නේ. முந்தின சீரை பார்க்கிலும் நற்சீர் உண்டாகும்படி அவர் வாக்கு கொடுத்தார். අතීත සමෘද්ධිමත් භාවයට වඩා අනාගතයේදී වඩාත් සමෘද්ධිමත් ජීවිතයක් උන්වහන්සේ ලබා දෙනවා. கடைசி வசனம் யோபு 8வது அதிகாரம் අන්තිමට යෝබ් 8 වන පරිච්ඡේදයේ 7வது வசனம். 7 වන පදය.
உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். எத்தனை பேர் இந்த வசனத்தை கேட்டிருக்கிறீங்க? කී දෙනෙක් මේ වචනයට අහලා තියෙනවද මීට කලින්? ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் ඔබේ පටන් ගැම්ම සුළු වුවද எது மிக முக்கியமா இருக்கிறது? මොකද්ද වැදගත් වෙන්න ඕනේ? முடிவு. අවසානය. முடிவு. අවසානය. அப்போ ஒரு மனுஷனுடைய முடிவு மிக முக்கியம். එසේනම් එක මිනිස්සෙකුගේ අවසානය ඉතාමත් වැදගත්. ஒரு ஊழியனுடைய முடிவு மிக එක முக்கியம். සේවකයෙකුගේ අවසානය වැදගත්. ஒரு தரிசனத்தின் முடிவு மிக එක முக்கியம். දර්ශනයක අවසානය වැදගත්. எல்லாரும் எல்லாத்தையும் தொடங்கலாம். හැමෝටම හැමදේම පටන් ගන්නට පුළුවන්. ஆனால் ஒரு சிலர் தான் அதை முடிக்கிறார். නමුත් සමහරුන් විතරයි ඒ පටන් ගත්ත දේ අවසන් කරන්නේ. நீதிமான் மறந்துட வேணாம். நீதிமானுடைய பாதை ඔබ අමතක කරන්න එපා ධර්මිෂ්ඨයාගේ මාර්ගය அது நாளுக்கு நாள் மகிமை அதிகரிக்கிறது. ඒ දිනපතා මහිමාන්විත වෙනවා. ஆனா 1 சாமுவேல்ல ஒரு சம்பவத்தை நம்ம නමුත් பார்க்கும்போது එක සාමුවෙල් ඒ බයිබලීය කොටසේ අපි ඒක සිදුවීමක් දිහා බලද්දී இதுல எத்தனை முறை உடன்படிக்கை பெட்டியை பத்தி பேசுது? මෙතන කී වතාවක් ගිවිසුම් පෙට්ටිය ගැන කතා කරනවාද? 6 முறைன்னு கண்டுபிடிச்சிட்டீங்க. 6 වතාවක් කියලා ඔබ හොයාගත්තා. சரியா? இந்த அதிகாரம் முழுவதும் அதை பத்தி தான் பேசுது. මේ බයිබලීය කොටස මුළුල්ලේ ගිවිසුම් පෙට්ටිය ගැන තමයි කතා කරන්නේ. இதுல நீங்க கவனிச்சீங்கன்னா பல மரணங்கள் இங்க இருக்கு. ඔබ මෙතන බැලුවොත් මරණයන් කිහිපයක්ම මෙතන සඳහන් இந்த වෙනවා. அதிகாரத்தின் ஆரம்பத்தை கவனிங்க. මේ පරිච්ඡේදයේ ආරම්භය ඔබ බලන්න. 2வது வசனத்துல 4000 பேர் இஸ்ரவேல்ல இறந்து போறாங்க. දෙවන පදයේදී 4000ක් ඉස්රායෙල්වරු මිය යනවා. 10வது 11வது வசனத்துல கவனிக்கலாம். 10 සහ 11 වන පදයන් වල බලන්න පුළුවන්. திருப்பி யுத்தத்துக்கு போகும்போது எத்தனை பேர்? නැවතත් යුද්ධයේදී කී දෙනෙක්ද? 30000 பேர் செத்து போறாங்க. 30000ක් මිය යනවා. அப்புறம் யார் இறந்து போறா? ඊට පස්සේ කවුද මිය යන්නේ? ஒஃப்னியும் பினேகாசும் இறந்து போறாங்க. පිනෙහාස ඔෆ්නි මිය යනවා. வேற யார் இறந்து போறா? වෙන කවුද මිය යන්නේ? ஏலி இறந்து போறா. ඒලි මිය යනවා. வேற யார் இறந்து போறா? වෙන කවුද මිය යන්නේ? ஏலியுடைய மருமகள். ඒලිගේ ලේලි. அப்ப இந்த சாப்டரை வாசிக்கும் பொழுதே நமக்கு தெரியும். එතකොට මේ පරිච්ඡේදය අපි කියවාගෙන යද්දිම අපට තේරෙනවා. இந்த கதையுடைய முடிவு மிக பயங்கரமா இருக்கு. මේ කතාවේ අවසානය ඉතාමත් භයානකයි. ஆனா இதுக்குள்ளும் ஒரு பிறப்பு வருது. නමුත් මේ තුලත් උන්වහන්සේ එක උත්පත්තියක් ඇති කරනවා. இத்தனை மரணங்கள், මෙච්චර මරණයන්, ஆனாலும் ஒரு பிறப்பு உண்டாகுது. නමුත් එක උත්පත්තියක් සිද්ධ වෙනවා. இந்த பிறப்புல මේ උත්පත්තියේ இந்த ஆண் குழந்தைக்கு வைக்கப்படுகிற பெயரை கவனிங்க. මේ පිරිමි දරුවාට තියෙන නම බලන්න. அந்த தாய் என்ன பெயர் வைக்கிறா? ඒ මව මොනවද ඔහුට නම විදියට තබන්නේ? இக்கபோத். ඉකබෝත්. அப்படின்னா என்ன? ඒ කියන්නේ මොනවද? மகிமை விலகிட்டு. மகிமை விலகி விட்டது. මහිමය දුරුව ගියා. மகிமையை இஸ்ரவேல் இழந்து விட்டது. තමාගේ මහිමේ ඉස්රායෙල් වරුන් දුරු කරගත්තා. இது எபிரேய கலாச்சாரத்துல ஒரு பழக்கம். මේ හෙබ්‍රෙව් ඒ සංස්කෘතිය තුල තිබුණා ඒක පුරුද්දක්. யாபேசுக்கு அவருடைய தாய் பெயர் வைக்கும் பொழுது எப்படி பெயர் வைத்தார்? යාපේෂ්ඨ තමාගේ මව නම තබද්දි කෙසේද නම තැබුවේ? துக்கத்திலே பெற்றெடுத்தபடினால துக்கத்தின் மகன். දුකේ හදාගත්ත නිසා දුකේ දරුවා කියලා තැබුවා. நம்ம இன்றைக்கு பெயர் வைக்கும் பொழுது நம்ம என்னது? நம்முடைய பிள்ளைகள் இப்படியாய் மாற வேண்டும் என்று பெயர் வைக்கிறோம். අද අපි නම් තබද්දි අපේ දරුවන් මේ ආකාරයෙන් වෙනස් වෙන්න ඕනි කියලා හිතලා ඒ විදිහට නම් තියෙනවා. ஆனா எபிரேயர் இல்லாட்டி யூதர்கள் எப்படி அவங்க பெயர் வச்சாங்கன்னா அவங்களோட சூழலை வச்சுதான் அவங்க பிள்ளைக்கு பெயர் வச்சாங்க. හෙබ්‍රේවරු නැත්නම් යුදෙවරුන් කොහොමද තමන්ගේ දරුවන්ට නම් තැබ්බේ? තමන්ගේ ඒ අවට වාතාවරණය අනුව තමයි නම් තැබුවේ. யோசேப்புடைய முதலாவது மகன் மனாசேக்கு ஏன் அந்த பெயர் வந்தது? යෝසෙෆ්ගේ පළවෙනි පුත්‍රයා මනාසේට ඇයි දෙවියන් ඔහු එහෙම නමක් තැබුවේ? யோசேப்பு சொல்றான், என்னுடைய தகப்பனார் வீட்டு எனக்கு செய்ததையும் என் சகோதரர்கள் செய்ததையும் அந்த கடினத்தை தேவன் மறக்க பண்ணினார். තමාගේ පියා තමාගේ සහෝදරයන් කරා වූ ඒ තිත්තකම දෙවියන් වහන්සේ අමතක කරන්න සැලැස්සුවා. அப்ப இக்கபோத் என்றால் என்ன? එතකොට ඊකබෝත් කියලා මොකක්ද? மகிமை விலகிட்டு. ඊකබෝත් කියන්නේ මහිමය අහිමි වුණා. இந்த முடிவு குழப்பமான ஒரு முடிவு. මේ අවසානයේ ව්‍යාකූලත්වයක් සහිත අවසානයක්. தேவன் அவருடைய ஜனத்தை நடத்தும் பொழுது නමුත් දෙවියන් වහන්සේ තමන් වහන්සේගේ ජනතාව මඟ පෙන්වන විට அவர் சொல்லுகிறார், அவர்கள் மகிமையிலே அதிகரிப்பார். උන්වහන්සේ කියනවා ඔහු මහිමයේ වර්ධනය වෙනවා. வெளிச்சத்திலே அதிகரிப்பார். ආලෝකයේ වර්ධනය වෙනවා. ஏன்னா ஆரம்பத்தை விட முடிவு மிக முக்கியம். මන්දනම් ආරම්භයට වඩා අවසානය ඉතාමත් වැදගත්. முந்தின சீரை பார்க்கிலும் நற்சீர் உண்டாக்குவேன். අතීත සමෘද්ධියට වඩා අනාගතයේ හොඳ සමෘද්ධියක් ඇති කරනවා. நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. எங்களுடைய வாழ்க்கையில හොඳට බලන්න අපගේ ජීවිතයේ நாம் கண்டதை விட, අපි දකින දැකපු දෙයට වඩා, நாம் අனுபவித்ததை விட අපි අත්දැකපු දෙයට වඩා தேவன் பெரிதானதையும் மேன்மையானதையும் எங்களுக்கு அவர் வைத்திருக்கிறார். දෙවියන් වහන්සේ මහත් වූ උතුම් වූ දේවල් අප උදෙසා තබා තිබෙනවා. ஒரு ஆமென் சொல்லுவோம். ආමෙන් කියමු.
ஏன்னா நம்மை சுற்றி அநேகரை நாம் பார்க்கிறோம். මන්දනම් අප වටා බොහෝ දෙනෙක් අපි දකිනවා. ஒரு காலத்திலே புகழ்லே வாழ்ந்த அநேகரை நாம் இந்த உலகத்திலே பார்க்கிறோம். එක කාලෙක ඉතාමත් හොඳ කීර්තිනාමයක් ඇතුව ජීවත් වුණ අයව අපි දකිනවා. இன்றைக்கு அவர்களுடைய பெயர்களை கூறும் பொழுதே අද ඔවුන්ගේ නම් අපි කියද්දිම அவர்களை ஒரு நெகட்டிவான எக்ஸாம்பிளா தான் நாங்க இன்றைக்கு சமுதாயம் பார்க்கிறது. அதாவது ஒரு ஒரு பிழையான ஒரு உதாரணமாய் தான் அவர்களை பார்க்கிறோம். ඔවුන්ව වැරදි ඍණාත්මක උදාහරණයක් විදිහට තමයි දැන් සමාජයේ අපි දකින්නේ. ஒன்றுமில்லாமல் ஒரு சிலரை உலகம் பார்த்தது, அவர்கள் மேன்மையையும் பார்த்தது. කිසිවක් නැතුවත් ඔවුන්ව ලෝකයේ දුටුවා, ඒ වගේම ඔවුන්ගේ උසස්කමෙදිත් ලෝකයේ දුටුවා. ஆங்கிலத்துல சொல்லுவாங்க from grace to grass. அப்படின்னா புகழ்ல இருந்து புள்ளிக்கு அவன் வந்துட்டான். ඉංග්‍රීසි භාෂාවෙන් කියනවා කීර්තියේ සිට තනකොළ දක්වා කියලා. மேன்மையை கண்டாங்க, ඔවුන් උසස්කම දැක්කා. வாழ்க்கையில அநேகத்தை அடைஞ்சாங்க, ජීවිතේ බොහෝ දේවල් ඔවුන් ලබා ගත්තා. பெரிய பெரிய காரியத்தை பார்த்தாங்க. ලොකු ලොකු දේවල් දැක්කා. ஆனா இன்றைக்கு அவர்களுடைய முடிவு නමුත් අද ඔවුන්ගේ අවසානය எல்லாவற்றையும் இழந்து, හැමදේම නැති කරගෙන, எல்லாவற்றையும் துளைத்து, හැමදේම අහිමි කරගෙන, அந்த மகிமைக்கு அவர்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை. ඒ මහිමයටත් ඔවුන්ටත් කිසිම සම්බන්ධතාවයක් නැති ජීවිතයක්. இது என்ன தெரியுமா? මේ මොකද දන්නවද? இதுதான் இக்கபோத். මේ තමයි ඊකබෝත්. மகிமை இல்லாத ஒரு வாழ்க்கை, මහිමය අහිමි කරගත් ජීවිතයක්. மகிமையை விட்டு போன ஒரு வாழ்க்கை. මහිමයක් නැති ජීවිතයක්. இது இன்றைக்கு சபைக்குள்ளும் நடைபெறுகிறது. මේක අද සභාව තුලත් තිබෙනවා. அநேகர் ஓட்ட போட்டியிலே ஓடும் பொழுது බොහෝ දෙනෙක් ඒ ධාවන තරඟයේ සහභාගී වන විට இப்ப பாத்தீங்கன்னா நகரங்கள்ல பல மெரதன்ஸ் நடக்குது. ඔබ බලන්න පුළුවන් මේ නගරයන් වල විවිධාකාර මැරතන් තරඟ පැවැත්වෙනවා. இந்த மெரதன் நடக்கும் பொழுது ஒரு சிலர் தான் அதை முடிக்கணும்னு ஓடுவாங்க. මේ මැරතන් තරඟවලට බොහෝ දෙනෙක් සහභාගී වෙන්නේ අවසන් කරන්න ඕනේ කියලා සහභාගී වෙන්නේ කීප දෙනෙක් විතරයි. ஆனா ஒரு சிலர் சும்மா ஓடுவாங்க. නමුත් සමහරු නිකන් දුවනවා. நான் எவ்வளவு ஓட முடியுமோ சும்மா ஓடி பார்க்கிறேன். මට කොච්චර දුවන්න පුළුවන්ද කියලා මම දුවලා බලනවා. அது அவங்க டைமும் வேஸ்ட், ඒක ඔවුන්ගේ කාලයත් නාස්ති කිරීමක්. மற்றவங்களுடைய வாய்ப்பும் வேஸ்ட். අනිත් අයගේ අවස්ථාවත් නාස්ති කිරීමක්. ஆனா தேவன் அவருடைய ஜனத்தை எப்படி வழி நடத்துகிறார்? නමුත් දෙවියන් වහන්සේ තමන් වහන්සේගේ ජනතාවගේ සිත මඟ පෙන්වන්නේ சம்பூர்ணமான முடிவு. පූර්ණකමේ අවසානයක්. நாளுக்கு நாள் அவர் மகிமை அதிகரிக்கிறார். දිනපතා උන්වහන්සේ මහිමය අධික කර දෙනවා. நாளுக்கு நாள் அவர் மகிமையையும் ஐஸ்வர்யத்தையும் கிருபையும் அவர் பெருக்குகிறார். දිනපතා උන්වහන්සේ මහිමයත් ඓශ්චර්යයත් අධික කර දෙනවා. நேபுகாத்நேசர் எங்களுக்கு ஒரு நல்ல உதாரணம். නෙබුකද්නේසර් අපට හොඳ උදාහරණයක්. அந்த மனுஷன் ஒரு ராஜஸ்தலத்துல ஒரு சிங்காசனத்துல உட்கார்ந்து இருந்துச்சு. ඒ මනුෂ්‍යයා රාජකීය ස්ථානයේ සිංහාසනයේ වාඩි වෙලා ඉඳපු මිනිහෙක්. அவனுடைய நிலைமை எப்படி மாறுனுச்சு? ඔහුගේ අන්තිම අවසානයේ කොහොමද උනේ? புல்லு சாப்பிடுகிற ஒரு மிருகமா மாறிட்டான். තනකොළ කන මුර්ගයෙක් බවට පත් වුණා. இதெல்லாம் ஒரு வரைபடம் தான். මේ හැමෝම අපට ලැබෙන චිත්‍රයක් විතරයි. எங்களுடைய ஆரம்பத்துல நம்ம மகிமையானதை பார்க்கிறோம். අපේ ආරම්භයේදී අපි මහිමාන්විත දේවල් දකිනවා. ஆனா எங்களுடைய முடிவு மிக முக்கியம். නමුත් අපේ අවසානයේ තාමත් இனி වැදගත්. நாம் வாழ போகிற நாட்கள் மிக முக்கியம். මින්මතු අපි ජීවත් වෙන්නට යන කාලය වැදගත්. ஏன்னா ஒரு விஷயத்துல මන්දර මේ කාරණයක ஆரம்பம் அல்ல, ආරම්භය නොව அதுல முடிவு மிக முக்கியம். ඒ අවසානයේ තාමත් වැදගත්. பொதுவாக சில காரியங்கள் உங்களுக்கு முன்பதாக நான் வைக்க விரும்புகிறேன். පොදුවේ සමහර කාරණාවන් මම ඔබ ඉදිරියේ තබන්නට කැමතියි. நாம் மகிமை இழந்த வாழ்க்கை எப்படி அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள்ளே போகிறோம்? මහිමය අහිමි කරගත් ජීවිතයක් තුලට කොහොමද අපි යන්නේ? எப்படி மனுஷர்கள் எங்களை பார்த்து இக்கபோத் என்கிற வார்த்தை எங்கள் மேல் கூறுகிறார்? කොහොමද මනුෂ්‍යයන් අපි දිහා බලලා ඊකබෝත් කියන වචනය ප්‍රකාශ කරන්නේ? அதற்கான காரணம் என்ன? ඒ සඳහා හේතු මොනවාද? எழுதிக் கொள்ளுங்க. முதலாவது, ඔබ පළවෙනි කාරණේ සටහන් කරගන්න. எங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையின் முடிவை நாம் காண்பதற்கு காரணம் අපේ ජීවිතයේ මෙබඳු අවසානයක් අපි මුහුණ දෙන්න හේතු කාරණා. எங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற பெருமை. අපේ ජීවිතයේ තියෙන ආඩම්බරකම නැත්නම් උඩඟුකම. பெருமை. උඩඟුකම. நீதிமொழிகள் 16வது அதிகாரம் හිතෝපදේශයේ 16 වෙනි පරිච්ඡේදයේ 18வது வசனம். 18. நீதிமொழிகள் 16:18. හිතෝපදේශ 16:18. வேகமாக 3 வசனங்களை நாம கவனிக்க අපි போறோம். වේගෙන් වචන කීපයක් බලන්න යනවා. அழிவுக்கு முன்னானது அகந்தை. அழிவுக்கு முன்னாத என்னது? அகந்தை. විපත්තියට කලින් උඩඟුකම. அப்போ ஒரு மனுஷன் விழுறானா, එසේන එක් මිනිසෙක් වැටෙනවා නම් நாங்க விழுந்த பிறகுதான் அதை அடையாளம் காணுவோம். අපි වැටුණාට පස්සේ තමයි ඒක අපි හඳුනාගන්නේ. ஆனா வேதம் சொல்லுது அவன் விழ முன்பதாக ஏதோ அவனை ஏற்கனவே தாக்கிட்டு. නමුත් බයිබලයේ කියන ඔහු වැටෙන්නට කලින් යම් හෝ දෙයක් ඊට පාර දීලා තියෙනවා. அவன் விழுந்தோன தான் நம்ம கவனிக்கிறோம். ඔහු වැටුණාන් පස්සේ තමයි අපි බලන්නේ. ஆனா அவன் மேல இருக்கும் பொழுதே அவன் தாக்கப்பட்டான். නමුත් ඔහු උඩින් නිද්දිම ඔහුට පාර දීලා තිබෙනවා. அழிவுக்கு முன்பதாக ஒன்று வந்துருமா? විනාශයට කලින් එක් දෙයක් පැමිණ තිබෙනවා. அழிவுக்கு பின்பதாக பெருமை அல்ல. විනාශයට පස්සේ ආඩම්බරකම නොවේ. விழ முன்பதாக ஒன்று ஒரு மனுஷனை தாக்குது. වැටීමට කලින් ඒ මිනිස්යාට යම් දෙයක් පහර දෙනවා. அது என்ன? ඒ මොකක්ද?
வேதம் சொல்லுது அகந்தை. බයිබලයේ පවසන උඩඟුකම. இதுல எந்த சந்தேகப்படவே வேண்டாம். මේකේ කිසිම සැකයක් ඔබට තබා ගන්න එපා. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அவன் உயரத்துல இருந்து கீழே விழுறானா, එක මිනිහෙකුගේ ජීවිතය උඩින් සිට පහළට වැටෙනවා නම්, மகிமையான லைஃப்ல இருந்து அவன் கீழே விழுறானா, මහිමාන්විත ජීවිතයක සිට ඔහු පහළට වැටෙනවා නම් வேதம் எக்ஸ்பிளைன் பண்ணுது. බයිබලයේ පවසනවා பல காரணங்கள் இருக்கலாம். බොහෝ හේතු කාරණා තිබෙන්න ஆனா පුළුවන්. இது மிக முக்கியம். නමුත් මේක ඉතාමත් වැදගත්. வீழ்ச்சிக்கு முன்பதாக ஒன்று வருது. වැටීමට කලින් එක් දෙයක් ඇති වෙනවා. சிலர் விழுந்தோன தான் அவங்களுக்கே தெரியுது நான் விழுந்து போயிட்டேன். සමහරු වැටුණාන් පස්සේ තමයි Tamanට දන්නේ තමා වැටුණ බව. ஆனா மேல இருக்கும் பொழுதே அவங்க விழுந்துட்டாங்க. නමුත් උඩ ඉද්දිම වුන් වැටිලා. அது என்ன? ඔව් මොකද්ද? அகந்தை. තමාගේ அந்த வார்த்தையை උඩඟුකම. வாசிச்சு முடிங்க. ඒ වචනේ අපි කීවල ඉවර කරමු. விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. அடுத்த அடுத்த நீதிமொழிகள் 18:12 3 வசனத்தை ஒரேடியா கவனிச்சிருவோம். அழிவு வரும் முன் அழிவு வர முன் மனுஷனுடைய இருதயம் இருமாப்பாய் இருக்கும். மனுஷனுடைய இருதயம் எப்படி இருக்குமா? மேட்டுமையா இருக்கும். அப்ப கவனிங்க, இது எங்க ஆரம்பிக்குதுன்னு சொல்லி. බලන්න මේක කොතනද පටන් ගන්නේ කියලා. பெருமை இருதயத்தோடு சம்பந்தம் யாராலும் பார்க்க முடியாது. උඩඟුකම අපේ හදවත හා සම්බන්ධ එක කාටවත් බලන්නට බෑ. நீங்க விழுந்தோன தான் உங்கள் மேல ஆட்கள் துக்கப்படுவாங்க. ඔබ වැටුණාන් පස්සේ තමයි ඔබ ගැන මිනිසුන් දුක් වෙන්නේ. ஆனா உங்களுடைய வீழ்ச்சி எங்க ஆரம்பிக்குது? නමුත් ඔබගේ වැටීම කොතනද පටන් ගන්නෙ? மேல ஆரம்பிக்குது. උඩින් පටන් ගන්නවා. நீங்க மேல உங்க இருதயத்துல ஆரம்பிக்குது. උඩින් ඉන්න විට ඔබගේ හදවත තුලින් පටන් ගන්නවා. பெருமை என்றால் என்ன? උඩඟුකම කියලා කියන්නේ කොහොමද? What is pride? பெருமை என்றால் උඩඟුකම යනු தேவனுடைய கரத்தையும் தேவனுடைய வழிநடத்தலையும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு தன்மை. දෙවියන් වහන්සේගේ හස්තයත් දෙවියන් වහන්සේගේ මඟ පෙන්වීමත් පිළි නොගන්න ස්වභාවය. தேவனை ஏற்றுக்கொள்ளாத ஒரு வாழ்க்கை. දෙවියන් වහන්සේව පිළිගන්නේ නැති ජීවිතයක්. A refusal to acknowledge God. அதாவது நான் வாழுகிற வாழ்க்கைக்கு මම ජීවත් වෙන ජීවිතයට நான் தேவனை அதாவது தேவன் தான் இதற்கு காரணம் என்பதை நான் இன்னும் ஏற்றுக்கொள்வேன். දෙවියන් වහන්සේ තමයි මේට හේතු කාරණාව කියන එක මම තාම පිළි අරගෙන නැහැ. யாக்கோபு 4வது அதிகாரம் යාකෝබ් 4 වන පරිච්ඡේදයේ யாக்கோபு 4 යාකෝබ් 4 6வது வசனம். 6 වන පදය. ஓகே. அவர் அதிகமான கிருபையை அளிக்கிறாரே, ஆதலால் தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லி இருக்கிறது. நல்ல கவனிங்க இங்க. හොඳින් බලන්න මෙතන. தேவன் யாருக்கு எதிர்த்து நிற்கிறார்? උන්වහන්සේ කාටද විරුද්ධව සිටින්නේ? தெரிஞ்சது தான், ஆனாலும் நான் கேட்கிறேன். දන්න දෙයක් මම නැවත ඔබකින් අහනවා. எனக்கு இது 10-15 முறை நீங்க இத கேட்டிருப்பீங்க. මේක ඔබ මීට කලින් 10-15 වතාවක් විතර අහලා ඇති. ஆனா தேவன் பெருமை உள்ளவனுக்கு அவர் தான் எதிர்க்கிறார். දෙවියන් වහන්සේ උඩඟුවන්ට උන්වහන්සේ තමයි විරුද්ධ වෙන්නේ. கவனிங்க, அபிஷேகம் இருந்தா பிசாச ஜெயிக்கலாம். බලන්න ආලේපිය තිබුණොත් යක්ෂයාව ජය ගන්න පුළුවන්. நல்ல உண்மையுள்ள நண்பர்கள் இருந்தால் வாழ்க்கையில வளர்கிற எந்த சூழ்நிலையும் மேற்கலாம். හොඳ විශ්වාසවන්ත මිතුරන් සිටියොත් ජීවිතේ ඕනෑම තත්වයකට මුහුණ දෙන්න පුළුවන්. விசுவாசம் அநேக ஜெயத்தை தரும். ඇදහිල්ල බොහෝ ජයග්‍රහණය ඔබට ලබා දෙනවා. ஆனால் விசுவாசமோ வார்த்தையோ அபிஷேகமோ தேவனோட யுத்தம் பண்ண உனக்கு உதவி செய்யும். නමුත් ඔබේ ඇදහිල්ලවත් ඔබේ වචනේවත් ඔබේ මිතුරන්වත් දෙවියන් වහන්සේ සමග සටන් කරන්න ඔබට ශක්තියක් දෙන්නේ නැහැ. மனுஷர்கள் உங்களோட சண்டை போட்டா உங்களுக்கு எப்படியும் ஒரு மீட்பு இருக்கு. මනුෂ්‍යයන් ඔබ සමග ඔබට විරුද්ධ වුණොත් කොහොම හරි ඔබට ගැලවීමක් තිබෙනවා. உலகத்தின் மனுஷர்கள் உங்களை எதிர்த்து வந்தாலும் உங்களுக்கு ஒரு தப்புவதற்கு வழி இருக்கு. ලෝකයේ මනුෂ්‍යයන් ඔබට විරුද්ධව ආවොත් ඔබට ගැලවීමේ මාර්ගයක් තිබෙනවා. ஆனா தேவன் ஒரு மனுஷனை எதிர்த்து நின்றால் නමුත් දෙවියන් වහන්සේ මනුෂ්‍යෙක්ට විරුද්ධ වෙනවා නම් அவனுடைய முடிவு பயங்கரம். ඔහුගේ අවසානය ඉතාමත් භයානකයි. தேவன் எதிர்த்து நிற்கிறார். දෙවියන් වහන්සේ විරුද්ධව සිටිනවා. நம்ம நினைப்போம் அப்படி எப்படி தேவன் எதிர்த்து நிற்பார்? අපි බලන්න පුළුවන් කොහොමද දෙවියන් වහන්සේ එහෙම විරුද්ධ වෙන්නේ? வேதம் குறிப்பாக சொல்லுகிறது பெருமை உள்ளவனுக்கு அவர் எதிர்த்து நிற்கிறார். බයිබලයේ නිසකවම කියනවා නිශ්චිතවම දෙවියන් වහන්සේ උඩඟු අයට විරුද්ධව සිටිනවා කියලා. இங்க இஸ்ரவேலினுடைய எதிரி பெலிஸ்தியன் அல்ல. මෙතන ඊශ්‍රායෙල් වරුන්ගේ විරුද්ධකාරයා පිලිස්තිවරුන් නොවේ. இவங்க என்ன செய்றாங்க? ඕන් මොනවද කරන්නේ? முதலாவது தோற்று போனோன திருப்பி பெட்டியை கொண்டு வராங்க உள்ளுக்கு. පළවෙනියට පරාජය වුණ ගමන් ගිවිසු පෙට්ටිය ඇතුළට ගෙනෙනවා. பெரிய சத்தம் எல்லாம் போடுறாங்க. ලොකු ශබ්දයක් ගහනවා. அங்க 30,000 பேர் செத்து போறாங்க. එතනම 30000ක් විතර මැරෙනවා. இஸ்ரவேல் தோக்குறா. ඊශ්‍රායෙල් වරුන් පරාද වෙනවා. இஸ்ரவேல் தோத்தோன 5வது அதிகாரத்தை கவனிங்க. ඊශ්‍රායෙල් වරු පරාද වුණාට පස්සේ 5 වෙනි පරිච්ඡේදය බලන්න. பெலிஸ்தியர் பெட்டி எடுத்து கொண்டு போறாங்க. පිලිස්තිවරුන් පෙට්ටිය අරගෙන යනවා. கொண்டு போய் அவங்களுடைய தேவாலயத்துல பெட்டியை வைக்கிறாங்க. ඔය පිලිස්තිවරුන් අරන් ගිහලා Tamanගේ දේවස්ථානවල ගිවිසුම් පෙට්ටිය තබනවා. வாசிப்போம் 3வது வசனம். අපි කියමු 5:3. 5வது அதிகாரம் 5 වෙනි පරිච්ඡේදයේ 3வது வசனம். 3 වෙනි පදය. அஸ்தோதூரார் மறுநாள் காலமே எழுந்திருந்து வந்தபோது இதோ தாகோன் கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகங்குப்புற விழுந்து கிடந்தது. அப்பொழுது அவர்கள் தாகோனை எடுத்து அதை அதன் ஸ்தானத்திலே திரும்பவும் நிறுத்தினார்கள்.
அவர்கள் மறுநாள் காலமே எழுந்திருந்து வந்தபோது இதோ தாகோன் கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகங்குப்புற விழுந்து கிடந்ததும் அல்லாமல் தாகோனின் தலையும் அதன் 2 கைகளும் வாசற்படியின் மேல் உடைப்பட்டு கிடந்தது. தாகோனுக்கு உடல் மாத்திரம் மீதியாயிருந்தது. கவனிங்க, இங்க இவங்க பெட்டிய பெலிஸ்தியர் எடுத்துட்டு போய் அவங்களுடைய ஆலயத்துல வைக்கிறாங்க. මේ ගිවිසුම් පෙට්ටිය පිලිස්සුරු වරන් ගිහලා තමන්ගේ දේවස්ථානයේ තබනවා. அவங்களுடைய விக்கிரத்துக்கு முன்பதாக தேவனுடைய பெட்டியை தான் வச்சாங்க. ඔවුන්ගේ රූප වන්දනාවන් ඉදිරියේ දෙවියන් වහන්සේගේ ගිවිසුම් පෙට්ටිය තමයි තැබුවේ. முத நாள் காலையில அது விழுந்து கிடக்குது. පළවෙනි දවසේ ඒක වැටලා තියෙනවා. ரெண்டாவது நாள் காலையில திருப்பி அதை ஒட்டும் பொழுது දෙවෙනි දවසේ ගිහලා ඒක නැවත අලවද්දී கை வேறையா கால் வேறையா இருக்கு. අත් වෙනම කකුල් වෙනම තියෙනවා. இஸ்ரவேலுக்கு எதிர்த்து நிற்பது பெலிஸ்தியன் அல்ல, இஸ்ராயேல் இஸ்ரவேலுக்கு எதிர்த்து நிற்பது தேவன். ඊශ්‍රායෙල් වරුන්ට විරුද්ධව සිටියේ පිලිස්තිවරුන් නෙමේ, ඔවුන්ට විරුද්ධව සිටියේ දෙවියන් වහන්සේ. பெலிஸ்தியர் இவங்களை ஜெயிக்கல. පිලිස්තිවරුන් මොවුන ජයගත්තේ නැහැ. ஏன்னா கொண்டு போன பெட்டியை அவனுக்கு பாதுகாப்பா வைக்க முடியல. මන්දනම් ඔවුන්ට අරන් ගියේ ඒ ගිවිසුම් පෙට්ටිය පරිස්සමෙන් තබා ගන්න බැරි වුණා. கொண்டு போன பெட்டிக்கு உதவியே தேவல. අරන් ගියපු ගිවිසුම් පෙට්ටියට උපකාරයක් අවශ්‍යම නැහැ. அதுவே யுத்தம் செய்து. ඒකම යුද්ධ කරනවා. தேவன் ஒரு மனுஷனுக்கு எதிர்த்து நின்றார். දෙවියන් වහන්සේ එක මිනිහෙක්ට විරුද්ධ වෙනවා නම් எங்கள் வாழ்க்கை இக்கபோதை போல தான் இருக்கும். අපගේ ජීවිතයත් ඊකබෝධ් වගේ තමයි තිබෙන්නේ. இக்கபோத் என்றால் என்ன? ඊකබෝධ් කියලා කියන්නේ කුමක්ද? முந்தின மகிமையை தான் நோக்கி பார்ப்போம். අපේ පළවෙනි අතීත මහිමේ දිහා තමයි අපි බලන්නේ. எங்கள் வாழ்க்கையின் எதிர்காலத்துல ஒரு பெரிய நம்பிக்கை இல்ல. අපේ ජීවිතයේ අනාගතයේ මහත් බලාපොරොත්තුවක් තිබෙනවා. மக்கள் எங்களை பார்த்து சொல்லுவார்கள், ஒரு காலத்துல இவங்க அப்படி இருந்தாங்க. ජනතාව අපි දිහා බලලා කියනවා උන් එක කාලයක මෙහෙම හිටියා. பாருங்க எத்தனை கம்பெனிஸை நம்ம பார்த்து சொல்றோம், அந்த காலத்துல இது ஒரு பெரிய கம்பெனி. බලන්න කොච්චර ආයතනයන් දිහා අපි බලලා කියනද ඒ කාලේ මේක ලොකු ආයතනයක්. அந்த காலத்துல இந்த வீடு அப்படி இருந்துச்சு. ඒ කාලේදී මේකේ එහෙම තිබුණා. இதான் இக்கபோத். මේක තමයි ඊකබෝධ්. இதற்கு முதலாவது காரணம் මේට පළවෙනි හේතුව மனுஷனுக்குள்ளே உண்டாகிற மேட்டுமை. මනුෂ්‍යයා තුළ ඇති වෙන උඩඟුකම. இதுல மேட்டுமைனா என்னன்னு நான் சொன்னேன். මෙතන උඩඟුකම කියන්නේ මොකක්ද කියලා මම ඔබට කිව්වා. தேவனை எல்லா காலத்திலும் දෙවියන් වහන්සේව සෑම කාලයකදීම அவர் யார் என்பதை ஏற்றுக்கொள்வது, උන්වහන්සේ කවුරුන්ද කියන එක අප පිළිගැනීමයි. அவருடைய வழிநடத்தலை எக்செப்ட் பண்ணுவது. ඔහුගේ උන්වහන්සේගේ මඟ පෙන්වීම පිළිගැනීම. கவனிங்க, வாழ்க்கையில බලන්න ඔබගේ ජීවිතයේ அநேகத்தை நம்ம சம்பாதிக்காம நம்ம அடையாமலும் பெருமைப்படுவோம். බොහෝ දේවල් අපි හම්බ කරගන්නේ නැතිවත් අපි අත්පත් කරගන්නේ නැතිවත් අපි උඩඟු වෙනවා. நாங்க ஒன்றையும் வாழ்க்கையில செய்யாட்டி நாங்க கொஞ்சம் தாழ்மையா தான் இருக்கோம். අපි ජීවිතේ කිසිවක් කරේ නැත්නම් අපි ටිකක් යටහත් තමයි ඉන්න ඕනේ. நீங்க ஒரு பேங்க்குள்ள நடக்கிறீங்க, பேங்க்குள்ள நடந்து ඔබ එක போறீங்க, බැංකුවක් තුලට යනවා. நீங்க அப்பதான் பிசினஸ் ஆரம்பிக்க போறீங்க. ඔබ එතකොට තමයි ව්‍යාපාරය පටන් ගන්න යන්නේ නම් நீங்க கொஞ்சம் லைன்ல இருக்கணும். ඔබ ටිකක් පොලිමේ ඉන්න ඕනේ. நீங்க போனோனே மேனேஜர் உங்களை தேடி வர மாட்டார். ඔබ ගිය ගම මැනේජර් ඔබ හොයාගෙන එන්නේ නැහැ. ஆனா அதே நீங்க නමුත් ඒ ඔබම ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு பிசினஸ் செஞ்சு අවුරුදු 10කට විතර පස්සේ ව්‍යාපාර කරලා உங்களுக்கு ஒரு பெரிய FD அக்கவுண்ட் இருந்துச்சு, ඔබට ලොකු ස්ථාවර තැන්පතුවක් තියෙනවා නම් நீங்க லைன்ல போக தேவையில்ல. ඔබ පොලිමේ යන්න අවශ්‍ය නැහැ. நீங்க நேரா மேனேஜர்ட்ட போய். ඔබට කෙලින්ම මැනේජර් ළඟට යන්න පුළුවන්. அப்ப வாழ்க்கையில சிலது அடையும் பொழுதுதான் நமக்கு ஒரு சவால் உண்டாகுது. එතකොට ජීවිතයේ සමහර දේවල් අපි අත්පත් කරගන්න විට තමයි අප තුළ අභියෝගයක් හටගන්නේ. சாதிக்காத ஆட்கள் அமைதியா தான் இருக்கணும். සාර්ථක නොවුන අයට නිහඬව තමයි ඉන්නට වෙන්නේ. சிலர் பாருங்க சாதிக்காமலே பெருமைப்படுவாங்க. බලන්න සමහරු සාර්ථක වෙන්නේ නැතුවම උඩඟු වෙනවා. ஆனா பெருமை என்பதை நம்ம சும்மா எல்லா இடத்துல இருந்து பேசலாம், நான் பெருமைப்படலன்னு, ஏன்னா நம்ம சாதிக்கல ஒண்ணுமே. නමුත් උඩඟුකම කියන එක අපිට හැම වෙලාවෙම කතා කරන්න පුළුවන්. මම උඩඟු උනේ නැහැ මොකද අපි සාර්ථක නැති නිසා. பெருமை என்கிற சவால் யாருக்கு உண்மையா? උඩඟුකම කියන අභියෝගයේ කාටද ඇත්තටම අභියෝගයක් වෙන්නේ? சாதிக்கிறவர்கள், සාර්ථක වෙන අයට. ஒரு சிறப்பான ஊழியத்தை செய்கிறவர், හොඳ ශ්‍රේෂ්ඨ සේවයක් කරන අයට. சிறந்த விதத்துல குடும்பத்தை கட்டுகிறவர், විශිෂ්ට විදිහට තමන්ගේ පවුල මඟ පෙන්වන අයට. மனுஷன் அந்த அடையாளங்களை பார்க்கிறான். මනුෂ්‍යයා ඒ සලකුණු දක්නට ලැබෙනවා. அப்ப பெருமை என்பது එහෙනම් උඩඟුකම කියන්නේ எப்ப எங்களுக்கு அதிகமா வரும்? කොයි වෙලාවද අපිට වැඩියෙන් එන්නේ? சும்மா ஆரம்பத்துல இல்ல, අපි ආරම්භයේදී නොවේ. வாழ்க்கையில எல்லாவற்றையும் நம்ம அடையும் பொழுதுதான் பெருமை அதிகமா வரும். ජීවිතේ අපි හැමදේම අත්පත් කරගෙන ඉදිරියට යන විට තමයි උඩඟුකම අප තුල நீங்க හටගන්නේ. பெருமையா இருப்பதற்கு உங்களுக்கு உரிமையும் இருக்கு. ඔබ උඩඟු වෙන්න ඔබට අයිතියකුත් තිබෙනවා. ஆனா அப்பதான் நீங்க என்ன செய்றீங்க? தாழ்மைப்படுறீங்க. නමුත් එතකොට තමයි ඔබ යටහත් වෙන්නට ඕනේ. அதுதான் சவால். ඒ තමයි අභියෝගය. பிசாசு ஆரம்பத்துல உங்களுக்கு பெருமையை கொண்டு வர பாப்பா. යක්ෂයා ආරම්භයේදී ඔබට උඩඟුකම ගෙන එන්න ஆனா බලනවා. அப்ப நீங்க கடவுளோட நீங்க ஆரம்பத்துல நடக்கும் பொழுது பயங்கர தாழ்மையா நடப்பீங்க. නමුත් ඔබ ආරම්භයේදී දෙවියන් වහන්සේත් එක්ක ගමන් කරන නිසා ඊටමත් යටහත් විදිහට ගමන් කරනවා. அதனால அவன் சொல்வான், நீ நட, பிரச்சனை இல்ல, கொஞ்ச நாள் போ. එතකොට යක්ෂයා කියන කමක් නැහැ ටික දවසක් යන්න අරින්න.
அப்புறம் வாழ்க்கையில மேல எழும்பி ඊට வரும்பொழுது පස්සේ ජීවිතයේ උසස් තැනකට ඔබ ආවම வேதம் சொல்றது ஜீவனத்தின் பெருமை என்கிற ஒன்று இருக்கு. බයිබලේ පවසනවා ජීවනයේ උඩඟුකම කියලා එකක් තිබෙනවා. வாழ்க்கையில அடைஞ்சோன்னு அவனே சொல்லுவான், ඕ ජීවිතයේ සාර්ථකුණකම ඔහොම කියනවා. இதெல்லாம் நீ தானே செஞ்ச, මේ හැමදේම ඔබ නේද කළේ? சம்பாதிச்சது நீ தானே, හම්බ කරේ ඔබයි. உயர்ந்ததுக்கு காரணம் நீ தானே. උසස් වෙන්න හේතුව ඔබ. அப்ப பெருமை என்பது பெருமை பேச்சு மாத்திரம். එතකොට උඩඟුකම කියලා කියන්නේ උඩඟු වචනයන් පමණක් නොව. பெருமை என்பது උඩඟුකම කියන්නේ உச்சக்கட்ட உயரத்திலும் தேவனை acknowledge ඔබේ பண்ணுவதுதான் தாழ்மை. ඔබේ සාර්ථකත්වයේ උසස්ම තත්වයේදී දෙවියන් වහන්සේව පිළිගැනීමේ යටහත්කම. கஷ்டப்படுற நேரம் மனுஷனே நம்மளை ஏத்துக்கொள்ள மாட்டான், அதனால கடவுள்கிட்ட நாங்க வந்தே ஆகணும். අපි දුක් විඳින්දි මිනිස්සුන්වත් අපව පිළිගන්නේ නැහැ නිසා කොහොමද අපි දෙවියන් වහන්සේ ළඟට එන්නම ඕනේ. ஆனா உயரத்துக்கு வந்தா නමුත් අපි උසස් තැනකට ආවම வாழ்க்கையில கொஞ்சம் நாங்க செல்வந்தவர்களா மாறிட்டா ජීවිතේ අපි ටිකක් පොහොසත් අය බවට පත් වුනාම இப்ப மனுஷர்கள் எங்களை சூழுவாங்க, මිනිස්සුන් අපව වට කරගන්නවා. அவங்க எங்கட புகழ பாடுவாங்க, ඔවුන් අපගේ කීර්තිය වර්ණනා அவங்க කරනවා. எங்களை துதிக்கவே ஆரம்பிச்சிருவாங்க. ඔවුන් අපට ප්‍රශංසා කරන්න පටන් ගන්නවා. அப்பதான் எங்களுக்கு ஒரு சவால் இருக்கு. එතකොට තමයි අපට අභියෝගයක් තියෙන්නේ. எங்களை நாங்க தாழ்த்துறோம். අපි අපව යටහත් කරගමු. நான் ஒன்றுமில்லாத நேரத்திலும் ஆண்டவரே நீர் தான் என்ன பார்த்து, මම කිසිවක් නැති වෙලාවදී දෙවියන් වහන්සේ ඔබයි මා දුටුවේ. இப்ப நான் உயரத்துல நிற்பதற்கும் காரணம் நீங்க தான். දැන් මං උසස් තැනක සිටින්නත් හේතුව ඔබ වහන්සේ. அப்ப தாழ்மையனா என்ன, එතකොට යටහත්කම කියන්නේ කුමක්ද? எல்லா காலத்திலும் සෑම කාලයකදීම தேவனை அங்கீகரிப்பது. දෙවියන් වහන්සේව පිළිගැනීම. ஒரு ஆமென் சொல்லுவோம். ආමෙන් කියමු. சில நேரத்துல நம்ம සමහර විට අපි சிலர் வந்து நல்லா என்னது ஃபேன்சியா உடுத்துவாங்க. සමහරු ඉතාමත් ලස්සනට අඳිනවා. பார்க்கும் பொழுது அவங்க வந்து என்னது கொஞ்சம் ஆடம்பரமா உடுத்துவாங்க. බලද්දී ඔවුන් ටිකක් ආඩම්බර විදියට අඳිනවා. டக்குன்னு நம்ம நினைப்போம் அவங்க வந்து கொஞ்சம் என்னது பெருமையா இருக்கிறாங்க. ඉක්මනින් අපි හිතන ඔවුන් ටිකක් උඩඟුයි දැන්. ஆனா அப்படி ஆடம்பரமா உடுத்துறாக்கள கொஞ்சம் பழகி பாருங்க. නමුත් එහෙම ආඩම්බර විදියට අඳින පළඳින අයත් එක්ක ඔබ ටිකක් ආශ්‍රය කරලා බලන්න. உங்களை விட அவங்க தாழ்மையா இருப்பாங்க. ඔබට වඩා ඔවුන් යටහත්. அப்ப தாழ்மை என்பது வெளி பிரகாரம் அல்ல. එතකොට යටහත්කම කියලා කියන්නේ බාහිරව පෙන්වන දෙයක් නෙමෙයි. சிலர் கொஞ்சம் ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு போனான்னு நாங்க அதை பார்த்துட்டு என்ன நினைப்போம்னா அவங்க கொஞ்சம் பெரிய ஆக்கள், அவங்களுக்கு பெருமை. සමහර ටිකක් හොඳ රෙස්ටුරන්ට් එකකට ගියාම ඔවුන් දැන් ටිකක් ලොකු අය ඔවුන්ට ලොකු උඩඟුකමක් තියෙනවා. கொஞ்சம் கார்ல அவங்க வந்து இறங்கினா, உதாரணத்துக்கு சொல்றேன், கார்ல வந்து இறங்கிட்டா நினைப்பாங்க அவங்க பெருமை. උදාහරණයකට කියන්නේ කාර් එකෙන් එළ බැසම දැන් ඔවුන් ලොකු අය. என்ன சொல்றேன்னா அப்படி இருக்கிற ஆக்களும் பெருமையா இருப்பாங்க, இல்ல நான் சொல்லல. එහෙම ඉන්න අයත් උඩඟුකමෙන් ඉන්න එහෙම නැතුව නෙමෙයි. ஆனா நம்ம நினைப்போம் கொஞ்சம் சிம்பிளா வாழ்ந்தா அவனுக்கு தாழ்மைன்னு. නමුත් අපි හිතනවා ටිකක් සාමාන්‍ය විදියට ජීවිතය ගත කරාම ඔවුන් යටහත් කියලා. சில இடத்துல சிம்பிளா வாழ்ற ஆள்கிட்ட போயிட்டு பேசுங்க. සමහර විට ඔබ නිකන් සාමාන්‍ය විදියට ජීවත් වෙන පුද්ගලයෙක් එක්ක ගිහලා කතා කරලා බලන්න. அவன்ට இருக்கிற ஈகோ உங்களே ஆச்சரியப்படுத்தும். ඔහුගේ තියෙන උඩඟුකම ඔබටත් පුදුම කරයි. அப்ப பெருமை என்பது, ඒතර උඩඟුකම කියන්නේ சாரி தாழ்மை என்பது வெளித்தோற்றம் அல்ல. යටහත්කම කියලා කියන්නේ බාහිරව පෙන්වන දෙයක් නෙමෙයි. வெளியில எங்களுக்கு உண்டாகிற மாற்றம் அல்ல. එළියෙන් අප තුල හටගන්න වෙනස්කම් නෙමෙයි. பெருமை நாங்க பார்த்தோம் இருதயத்துல ஆரம்பிக்கும். හදවත අපි සමහර උඩඟුකම පටන් ගන්නේ හදවත තුලින් කියලා අපි බැලුවා. தாழ்மை இருதயத்துல ஆரம்பிக்கும். යටහත්කමත් හදවත තුලින් පටන් ගන්නෙ. சிம்பிளா வாழ்றது தவறல்ல. සාමාන්‍ය විදිහට ජීවත් වීම වරදක් නොවේ. ஆடம்பரமா நம்ம கவனமா வாழணும். ආඩම්බර විදිහට අපිට ප්‍රවේශමෙන් ජීවත් වෙන්න පුළුවන්. கடவுள் எங்களுக்கு தந்த ஆசீர்வாதங்களை நாங்க என்ன சொல்றது அனுபவிக்கிறோம். දෙවියන් වහන්සේ අපිට ලබා දුන්න ආශිර්වාදයෙන් අපි භුක්ති විඳිනවා. இல்லாதவர்களை குறித்து நம்ம நினைவா இருக்கணும். නැති අය ගැන අපි සිහි කල්පනාවෙන් ඉන්නවා. ஆனா பெருமை சில நேரத்துல வெளித்தோற்றத்துல நாங்க எங்க வாழ்க்கை அடங்கி வாழ்ந்தாலும் නමුත් උඩඟුකම අපි බාහිරව යටත් විදියට ජීවත් වුණත් எங்களுடைய இருதயத்துல අපගේ හදවත තුල பெருமை இருக்கு. උඩඟුකම තිබෙනවා. அப்ப தாழ்மை என்பது வெளித்தோற்றம் அல்ல. එතකොට යටහත්කම කියන්නේ අපේ බාහිර පෙනුම නෙමෙයි. தாழ்மை என்பது உச்ச கட்டத்திலும் தேவனை அங்கீகரிக்கும். යටහත්කම කියලා කියන්නේ ඔබේ උසස්ම තැනදී දෙවියන් වහන්සේව පිළිගැනීම. தேவன் உயர்த்துவார், அப்பதான் டெஸ்ட் பண்ணுவார். දෙවියන් වහන්සේ උසස් කරනවා. ඒ විදිහට තමයි දෙවියන් වහන්සේ පරීක්ෂා කරන්නේ. இப்ப நாங்க மற்றவங்கள பார்த்தா அவங்கள எல்லாம் நம்ம சொல்லுவோம் அவன் பெருமை பிடிச்சவன், அவன் பெருமை பிடிச்ச. கடவுள் சொல்வார் இருடா அப்ப ஒன்னும் உயர்த்துற முத. දැන් අපි අනිත් අය දිහා බලලා කියන ඕව ආඩම්බරයි මෙහෙම කියලා. නමුත් දෙවියන් වහන්සේ කියන ඉන්න මං ඕවා උස්සලා පෙන්නන්නම්. එතකොට බලන්න පුළුවන්. அங்கதான் நாங்க தப்பணும். එතනදී තමයි අපි ප්‍රවේශම් වෙන්නට ඕනේ. அங்கதான் எங்களுடைய இருதயத்துல நாங்க தாழ்மை கொள்ளணும். එතනදී තමයි අපගේ හදවතේ යටහත්කම අපි තබා ගන්නට ඕනේ. ஏன்னா மகிமம் வருது. මන්දර මහිමේ පැමිණෙනවා. கர்த்தர் சொல்றார் வெளிச்சத்துல இருந்து வெளிச்சத்துக்கு நான் கொண்டு போவேன். ස්වාමීන් වහන්සේ පවසනවා දිනපත ආලෝකයෙන් ආලෝකයේ වර්ධනය වෙනවා. ஆனா பெருமையை உள்ளுக்கு விட்டுருவேன். නමුත් උඩඟුකමට ඔබ ඉඩ දෙන්නට එපා. ஏன்னா பெருமை வந்தா මන්දර උඩඟුකම පැමිණියොත් மனுஷன் அல்ல தேவன் எதிர்த்து நிற்க. මනුෂ්‍යයන් ඔබ දෙවියන් වහන්සේ ඔබට විරුද්ධ වෙනවා. தேவன் எதிர்த்து நின்றால் நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது. දෙවියන් වහන්සේ විරුද්ධ වුණොත් අපිට කිසිවක් කරන්නට බෑ. இதான் நேபுகாத்நேசர் எல்லாவற்றையும் அடைந்தான். මේ තමයි නෙබුකද්නේසර් හැමදේම අත්පත් කරගත්තා. அவனுடைய சாம்ராஜ்யத்தை மிக அழகுள்ள ஒரு சாம்ராஜ்யமா மாறி. ඔහුගේ අධිරාජ්‍යය ඉතාමත් අලංකාර අධිරාජ්‍යයක් බවට පත් කරගත්තා. ஆனா ஆண்டவர் என்ன செய்றார்?
දෙවියන් වහන්සේ මොනවද කරන්නේ? ஒரு டே இறக்கி கொண்டு வந்துட்டார். ඔව් එහෙම බිමට තල්ලු කරලා දැම්මා. என்னத்துக்கு கொண்டு வந்தா? කොතනටද ගෙනාවේ? புல்லு சாப்பிடுற அளவுக்கு கொண்டு வந்தார். තනකොළ කන තරමට පහලට ගෙනාවා. இது என்னத்தை உதாரணப்படுத்துறது මේ தெரியுமா? කුමක්ද උදාහරණයක් විදිහට ලබා දෙන්නේ? கடவுளோட ஆண்டவரோட சண்டை பிடிக்க போனா දෙවියන් වහන්සේ සමග විරුද්ධ වෙන්න ඔබ යනවා නම් தேவன் எதிர்த்தா ஒரு மனுஷன் දෙවියන් වහන්සේක මිනිසෙක්ට විරුද්ධ වෙනවා නම් அவனுடைய முடிவு மிக பயங்கரம். ඔහුගේ අවසානය ඉතාමත් භයානකයි. அவனுடைய முடிவு மிக ඔහුගේ பயங்கரமா. අවසානය ඉතාමත් භයානකයි. அதனால நம்ம எங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் அடையணும் என்கிற ஆசை முக்கியம் அல்ல. ඒ නිසා අපේ ජීවිතේ හැමදේම අත්පත් කරගන්න ඕන කියන ආශාව වැදගත් නැහැ. அந்த ஆசை எல்லாத்துக்கும் இருக்கு. ඒ ආශාව හැමෝටම තියෙනවා. நான் வளரணும், මං වර්ධනය වෙන්න நான் ඕනේ. நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும், මං හොඳ ජීවිතයක් ගත කරන්න நான் ඕනේ. மேன்மையா வரணும். මං උතුම් තැනකට එන්න ඕනේ. ஆனா அந்த ஆசையை விட නමුත් ඒ ආශාවට වඩා என்னுடைய முடிவு சம்பூர்ணமா இருக்கணும்ன்ற ஆசை மிக මා- முக்கியம். මාගේ අවසානයේ පූර්ණ අවසානයක් වෙන්න ඕන කියන ආශාව අධිකව තිබෙන්නට ඕනේ. எல்லாருக்கும் ஆசை இருக்கு. இந்த மண்டபத்துல இருக்கிற எல்லாருக்கும் என்ன நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும்ன்ற ஆசை මේ இருக்கு. මණ්ඩපය තුල වාඩිලා ඉන්න ඔබ හැමෝගෙම හදවත තුල හොඳට ජීවත් වෙන්න ඕන කියලා ආශාවක් තිබෙනවා. ஆனா அந்த ஆசையை விட නමුත් ඒ ආශාවට වඩා என்னுடைய முடிவு சம்பூர்ணமா இருக்கு. ඔබගේ අවසානය සම්පූර්ණ විය යුතුයි. நான் மகிமை இழந்து போக අපි கூடாது. මහිමය අහිමි කරගන්නට නරකයි. ஆரம்பிச்சனா ආරම්භ කරව මම நான் சிறப்பா முடிக்கணும். මං විශිෂ්ට ලෙස අවසන් කරන්නට ඕනේ. என்னுடைய குடும்பம் சிறப்பா முடிக்கணும். මාගේ පවුල විශිෂ්ට ලෙස අවසන් කරන්නට ඕනේ. ஒரு ஆமென் சொல்லுவோமா? ආමෙන් කියමු. நல்ல ஒரு ஆமென் சொல்லுவோமா? ආමෙන් කියමු. இந்த உயரத்துல எங்களுக்கு இந்த சவால் வருது. ඇයි මේ උසස් වූ තැනදී අපිට මේ අභියෝගය එන්නේ? ஏன்னா நாங்கெல்லாம் நடுத்தர குடும்பங்கள். මන්දන අපි හැමෝම මධ්‍යම පාන්තික පවුල්. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. අපි හැම හොඳට බලන්න. நாங்க வளரும் பொழுது අපි වර්ධනය වෙද්දී அநேகர் நாங்க உதவாக்கறன்னு பேசியிருப்போம். බොහෝ දෙනෙක් අපි නිකමුන් කියලා අපිට කියවලා ඇති. எங்களை ஒரு நாளும் திரும்பி பார்த்திருக்க மாட்டாங்க. අපි කවදාකවත් හැරලා බලලා නැතුව ඇති. எங்களால என்ன பிரயோஜனம்னு சொல்லி காரி துப்பி இருப்பாங்க. අපේ මොනවාද ප්‍රයෝජනයක් තියෙන්නේ කියලා කෙල ගහලා ඇති. இது மனுஷன் அப்படிதான் அவன் அப்படி செயல்படுறான். එහෙම තමයි මිනිස්සු ක්‍රියා කරන්නේ ඔවුන්ගේ ස්වභාවය. அதனால நீங்க உங்க வாழ்க்கை ஃபுல்லா அவனை பழி வாங்குறதுக்காக வாழ வேண்டாம். නමුත් ඔබගේ ජීවිතයේ පුරාවටම ඔහුව පරිගන්න පිණිස ඔබ ජීවත් වෙන්න එපා. நீங்கள் உயர்ந்து சிறப்பாக இருப்பதற்கு காரணம் அவனுக்கு நான் யாருன்றதை காட்டணும். ඔබ උසස් වෙලා සාර්ථකව ඉන්න හේතුව විදිහට ඔබ හිතන්නේ ඔවුන්ට මං ජීවත් වෙලා පෙන්වන්න ඕනේ. அப்படி வாழ்ந்தா එහෙම ජීවත් நீங்க වුණොත් செய்கிற எல்லாமே ඔබ කරන හැමදේම இவங்க எனக்கு பேசின பேச்சு அந்த பேச்சை நான் மாத்தணும் என்றதுக்காக මොවුන් வாழ்ந்தீங்கன்னா මට කතා කරපු ඒ කතාව වෙනස් කරන්න ඕනේ කියලා ඔබ ජීවත් වෙනවා නම් நீங்கள் அறியாமலே உங்களுக்குள்ளே பெருமை ඔබ නොදැනුවත්ම ඔබ තුල උඩඟුකම හට ගන්නවා. பெருமை என்றது இதுதான். උඩඟුකම කියන්නේ මේක තමයි. அடைந்த பின்பதாக தாழ்மைப்படுவது கடினம். හැමදේම ලබා ගත්තට පස්සේ යටහත් වීම අපහසුයි. பெருமை எப்படி வருது? උඩඟුකම කොහොමද එන්නේ? பல விதங்கள்ல வருது. බොහෝ ආකාරයෙන් එනවා. சிலர் பாருங்க, සමහරු බලන්න அவங்களுக்கு தேவை இருந்தாதான் அவங்க எங்கள்கிட்ட வருவாங்க. තමන්ට අවශ්‍යතාවයක් තියෙදි තමයි ඔවුන් අපි ළඟට එන්නේ. அதாவது அவங்க மனுஷர்களை பார்க்கிற விதம் எப்படின்னா ඔවුන් මිනිස්සුන්ව බලන ආකාරය කොහොමද කිව්වොත් தேவைக்காக අවශ්‍යතාවය උදෙසා யூஸ் பண்ணிட்டு ඔවුන් භාවිතා කරලා அப்புறம் விட்டுருவாங்க. ඊට පස්සේ අත්හැරලා දානවා. இது ஒரு பெருமைக்கான அடையாளம். මේකත් එක උඩඟුකමේ සංකේතයක්. நம்ம பெருமைனா நம்ம என்ன நினைக்கிறது? අපි උඩඟුකම කියලා හිතුවම අපි මොනවද කරන්නේ? கொஞ்சம் என்னது உயரமா இருந்து ටිකක් උසට ඉඳලා கொஞ்சம் நெஞ்ச முன்னுக்கு வச்சு ටිකක් පපුව ඉස්සරහට කරගෙන யாரையும் பார்த்து சிரிக்காம කවුරු දිහා බලන්නේ නැතුව hina වෙන්නේ නැතුව இப்படி ஒரு ஆள் இருந்துச்சுன்னா මෙහෙම එක්කෙනෙක් හිටියොත් அவர் பெருமையானவர். ඔව් උඩඟුයි. சிலர் பாருங்க சிரிச்சுக்கிட்டே இருப்பான். සමහර බලන්න hina වෙගෙනම ඉන්නවා. அவனுடைய இருதயத்துல பெருமை. ඔහුගේ හදවතේ උඩඟුකම තිබෙනවා. பெருமை என்பது பல விதத்துல மனுஷனை උඩඟුකම කියන්නේ විවිධාකාර මාර්ගයන් වලින් මිනිස්යාට පහර දෙනවා. அடையும் பொழுதுதான் தாழ்மை மிக முக்கியம். உயரும் பொழுது අපි සාර්ථක වෙන තැනදී තමයි යටහත්කම වැදගත්. தாழ்மை என்பது வெளி தோற்றம் அல்ல. යටහත්කම කියලා කියන්නේ අපේ බාහිර පෙනුම නෙමෙයි. அது இருதயம். ඒ අපගේ හදවත. என கர்த்தர் இருதயத்தை මදන பார்க்கிறார். ස්වාමීන් වහන්සේ හදවත බලනවා. தாழ்மை என்பது යටහත්කම කියන්නේ மனுஷர்களை தேவைக்காக தேடுகிறது. මනුෂ්‍යව අවශ්‍යතාවය උදෙසා සෙවීම නොවේ. பாருங்க, அவங்களுக்கு அந்த விஷயம் கிடைச்சோனே බලන්න ඔහුට ඒ දේවල් ලැබුණාන් පසුව நம்ம பக்கமே வராது. ඒ පැත්තටවත් ඉන්නේ නැහැ. இப்ப கவனிங்க, நாளைக்கு உங்க பாஸ்ட்ட போயிட்டு දැන් බලන්න ඔබ හෙට ඔබගේ බොස් ළඟට ගිහින් நீங்க தேவைக்கு தான் என்னன்ற வந்து பேசுறீங்கன்னு சொன்னா அவன் வெளியில இருந்து அவங்க என்னது வேலையில இருந்து நீக்கிறான். ඔබ අවශ්‍යතාවයට තමයි මල් ළඟට ඇවිල්ලා කතා කරන්න කියලා කිව්වොත් ඔබව රැකියාවෙන් අයින් කරලා දායි. பாஸ்னா அப்படிதான். බොස් එහෙම තමයි. அவர் சம்பளம் கொடுக்கிறார். ඔහු පඩි දෙනවා. எல்லா நேரம் வந்து உங்களோட பேசிட்டு இருக்க හැම முடியாது. වෙලාවෙම ඇවිල්ලා ඔබත් එක්ක කතා කරන් ඉන්න බෑ. இது நான் சொல்றேன் உறவுகள். මේක අපි කියන සම්බන්ධතාව. நம்முடைய உறவுகள்ல අපේ සම්බන්ධතාව තුළ மனுஷர்களை எங்களுக்காக பயன்படுத்தினால் මිනිස්සුන්ව අප උදෙසා අපි භාවිතා කරනවා නම් அந்த கிரியையும் மாற்றப்பட வேண்டும். ඒ ක්‍රියාවන් වෙනස් විය යුතුයි. பெருமைக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். උඩඟුකමට දෙවියන් වහන්සේ විරුද්ධව සිටිනවා. எங்களுடைய வாழ்க்கையில අපගේ ජීවිතයේ நாம் கடைசி வரைக்கும் நிலைத்து நிற்க வேண்டிய ஆசை
பிரதானமா இருக்கணும். අවසානයේ දක්වා ස්ථීරව සිටීමේ ආශාව ප්‍රධානව තිබිය යුතුයි. மற்றது மற்றவர்களை பழிவாங்குவதற்காக நீங்கள் உயர வேண்டாம். ඊළඟට අනිත් අයව පරිගන්න පිණිස ඔබ උසස් වෙන්න ඕන කියලා හිතන්න එපා. மற்றவர்களுக்கு நீங்க யார் என்பதை காண்பிப்பதற்காக உயரத்துக்கு போக வேண்டாம். අනිත් අයට ඔබ කවුරුන්ද කියලා පෙන්වන පිණිස ඔබ උසස් වෙන්න හිතන්න එපා. அது ஒரு மிக பயங்கரமான இருதயத்துல கசப்பை உண்டாக்கும். ඒක ඊටමත් භයානක තිත්තකමක් ඔබගේ හදවත තුළ ඇති කරනවා. நல்ல பெருமையில நம்ம விழுந்து போகிறோம். ඒ නිසා යටහත්කමින් අපි වැටි යනවා. வீழ்ச்சி வருவதற்கு முன்பதாக ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில பெருமை வந்துருச்சு. ඒක මිනිස්සෙගේ ජීවිතේ වැටීමට කලින් උඩඟුකම පැමිණෙනවා. பெருமை. උඩඟුකම. மனுஷன் நீங்க விழுந்து போனா මිනිස්සෙක් වැටි ගියාම நல்லா சொல்றத கேளுங்க. நீங்க விழுந்து போனா ඔබ වැටි ගියොත් உங்களுடைய வீழ்ச்சியை தான் அவன் பேசுவான். ඔබගේ වැටීම ගැන තමයි මිනිස්සු කතා කරන්නේ. இன்றைக்கும் நம்ம வாலிபர்களுக்கு உதாரணமா பேசும்பொழுது யாரை பத்தி பேசுறோம்? අදටත් අපි තරුණයන්ට උදාහරණයක් විදිහට කතා කරද්දී කවුරු ගැනද කතා කරන්නේ? சிம்சோனை பத்தி பேசுறோம். අපි සිම්සොන් ගැන කතා ஏன்னா කරනවා. சிம்சோனுடைய முடிவு, මන්ද නම් සිම්සොන්ගේ අවසානය. சிம்சோன் அநேக காரியத்தை செஞ்சான். සිම්සොන් බොහෝ දේවල් කළා. ஒரு நகரத்துடைய கேட்டையே அவன் தனியா தூக்கிட்டு வந்தான். එක නගරයක ප්‍රධාන දොරටුව ඌ ඒම මුස්සගෙන ආවා. தாடை எலும்பினால 1000 அவன் கொண்டான். ඔව් ඒක කොටලුවකගේ අං අරගෙන ඌ තම ඒක සේනාවක්ම නැති කළා. உங்களுக்காக கைத்தட்டுற எல்லாருமே ඔබ සත්පුඩි ගාන හැමෝම பெருமையின் நிமித்தமா நீங்க விழுந்தீங்களோ උඩඟුකම නිමිත්තෙන් ඔබ වැටුනොත් அதே ஆக்கள் ඒ මිනිස්සුන්ම உங்களுடைய பலவீனத்தையும் உங்களுடைய தோல்வியையும் பேசும். ඔබගේ දුර්වලකම ගැනත් ඔබේ පරාජය ගැනත් කතා කරනවා. இதுதான் நாம் வாழ்கிற உலகம். මේ තමයි අපේ ජීවත් වෙන ලෝකය. ஆனா தேவன் சொல்லுகிறார், නමුත් දෙවියන් වහන්සේ පවසනවා தாழ்மை உள்ளவனுக்கு යටහත් සිත් ඇත්තාට நீங்க கவனிச்சீங்க மிகுந்த கிருபையை நான் தரேன். අධික කරුණාව මන් ලබා දෙමි. ஒரு ஆமென் சொல்லுவோமா? ආමෙන් කියමු. நாளுக்கு நாள் தேவன் கிருபை அதிகரிக்கிறார். දිනෙන් දින දෙවියන් වහන්සේගේ අනුග්‍රහය කරුණාව උන්වහන්සේ අධික කරනවා. நாளுக்கு நாள் எங்கள் பாதை இன்னும் வெளிச்சமாய் மாறுகிறது. දිනෙන් දින අපේ මාර්ගය තවත් ආලෝකමත් වෙනවා. ஏன்? ඇයි? நாம தாழ்மைப்படுகிறோம். අපි යටහත් වෙනවා. வெளிப்பிரகாரமாய் அல்ல, අපි බාහිරව නොවේ. அதனால் மாத்திரம் அல்ல, ඒ නිසා විතරක් නෙමෙයි. உள்ள இருதயத்துல ஒரு தாழ்மை, අපගේ හදවතේ ඇතුළාන්තින எங்கள் යටහත්කමක්. பேச்சிலே ஒரு தாழ்மை, අපේ වචනේ යටහත්කමක්. உயரும் பொழுது ஒரு අපේ தாழ்மை. උසස්කමේදී යටහත්කමක්. ஓ, எங்களுடைய வாழ்க்கையில பெருமை என்பது ஒரு அசிட் போல, අපේ ජීවිතේ උඩඟුකම කියලා කියන්නේ ඇසිඩ් එකක් වගේ. அது ஒரு கேன்சரை போல. ඒක පිළිකාවක් වගේ. அது எங்க வாழ்க்கைக்குள்ள வந்தா ඒක අපේ ජීවිතය තුළට ආවොත් எல்லாவற்றையும் அழிக்கும். හැමදේම විනාශ කරනවා. எங்கள் ஆசீர்வாதத்தை அழிக்கும், අපේ ආශිර්වාදය අහිමි කරනවා. உறவுகளை அழிக்கும், අපේ සම්බන්ධකම් අහිමි எங்கள் කරනවා. அழைப்பை அழித்து விடும். අපේ කැඳවීම අහිමි කරනවා. அது ஒரு படருகிற வியாதி. ඒ උඩු දුවන පිළිලයක් වගේ. பெருமை எங்களிடத்தில் அந்த தேவன் அதை நீக்க வேண்டும். දෙවියන් වහන්සේ අපගේ හදවතින් ඒ ඉවත් කළ යුතුයි. இன்றைக்கு எனக்கு பெருமை இல்லை என்று சொல்ல வேண்டாம். අද මට උඩඟුකම නැහැ කියලා ඔබට කියන්නට බෑ. இது மனுஷனுடைய வாழ்க்கையில எல்லா மனுஷர்களும் சவாலிட வேண்டிய ஒரு காரியம். මේ සෑම මිනිසෙක්ගේම ජීවිතය ඔහු මුණ දිය යුතු ප්‍රශ්නයක්. பெருமை உள்ளவனுக்கு அவர் எதிர்த்து நிற்கிறார். උඩඟු සිත් ඇත්තන්ට උන්වහන්සේ විරුද්ධව සිටිනවා. ஆனால் தாழ்மை உள்ளவனுக்கு නමුත් යටහත් සිත් ඇත්තන්ට அவர் கிருபை அளிக்கிறார். උන්වහන්සේගේ අනුග්‍රහය ලබා දෙනවා. இங்கே இஸ்ரவேலுக்கு எதிர்த்து போராடுவது பெலிஸ்தியர்கள் அல்ல. ඉස්රායල් වරුන්ට විරුද්ධව සිටින්නේ පිලිස්තිවරුන් නොවේ. இஸ்ரவேலின் தேவனே இஸ்ரவேலுக்கு எதிர்த்து நிற்கிறார். ඉස්රායලේ දෙවියන් වහන්සේම ඉස්රායල් වරුන්ට විරුද්ධ වෙනවා. நடக்கலாமா இப்படி? එහෙම වෙන්න පුළුවන්ද? வேதத்துல நம்ம கவனிக்கலாம். මන්ද නම් බයිබලයේ සඳහන් වෙලා இது தேவ තියෙනවා. ஜனம்தான். මේ දේව ජනතාව තමයි. தேவனால் அழைக்கப்பட்ட ஜனம்தான். දෙවියන් වහන්සේ විසින් කැඳවීම ලැබූ ජනතාව තමයි. ஆனா இப்ப எதிர்த்து நிற்பது யார்? නමුත් දැන් විරුද්ධව සිටින්නේ කවුද? தேவனே அவருடைய ஜனத்துக்கு எதிர்த்து நிற்கிறார். දෙවියන් වහන්සේම තමන් වහන්සේගේ ජනතාවට විරුද්ධව සිටිනවා. இரண்டாவது, දෙවනුව எங்களுடைய இந்த வாழ்க்கையில நாம் மகிமையை இழக்கிறதுக்கான காரணம். අපේ ජීවිතයේ මේ මහිමය අපි අහිමි කරගන්න හේතු. வாசிப்போம் 1 கொரிந்தியர் අපි කියමු 1 කොරින්ති පොතේ 8வது அதிகாரம் 8 වන පරිච්ඡේදයේ 2வது வசனம். දෙවන පදය. 1 கொரிந்தியர் 1 කොරින්ති 8வது அதிகாரம் 8 වන පරිච්ඡේදයේ 2வது வசனம். දෙවන පදය. ஒருவன் தான் ஏதேனும் ஒன்றை அறிந்தவன் என்று எண்ணிக்கொள்வானானால் ஒன்றையும் அறிய வேண்டிய பிரகாரமாக அவன் இன்னும் அறியவில்லை. சரி, இப்ப திருப்பி வாசிக்கும் பொழுது இதை கொஞ்சம் கவனிங்க. අපි දෙවෙනි සැරේ මේක කියවති ඔබ පොඩක් අවධානය යොමු කරන්න. வாசிங்க. ஒருவன் தான் ஏதேனும் ஒன்றை அறிந்தவன் என்று எண்ணிக்கொள்வானானால் எல்லாம் எனக்கு தெரியும்னு சொன்னா මට හැමදේම දන්නවා කියලා කියා ගන්නවා නම් ஒன்றையும் அறிய வேண்டிய பிரகாரமாக அவன் இன்னும் அறியவில்லை. அப்படின்னா என்னது? அவன் இன்னும் என்னது? முழுமையா அதை அறியவில்லை. ඒ කියන්නේ මොකක්ද? ඔහු සම්පූර්ණව තාම දන්නේ නැහැ. இங்க கவனிங்க. බලන්න. அதாவது பட்டதாரிகளுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. උපාධිධාරීන් ටික ප්‍රශ්නයක් තියෙනවා. இது ரிசர்ச்சே செஞ்சிருக்காங்க.
මේ රිසර්ච් වල කරලා තිබෙනවා பட்டதாரிகள் கடினமா ஒரு 3-4 வருஷம் படிப்பாங்களா. උපාධිධාරීවරුන් ඉතාමත් හොඳින් අවුරුදු 3-4ක් ඉගෙන ගන්නවා இரவு பகலா படிப்பாங்களா. දිවාරැවුන් ඉගෙන ගන්නවා ஆனா அந்த பட்டம் பெற்ற பின்பதாக නමුත් ඒ උපාධිය ලබයි ගත්තයින් පසුව அவங்க படிக்கிற அந்த ஆட்டிடியூடே விட்டுருவாங்க. ඔවුන් ඒ ඉගෙන ගන්න ආකල්පය මත්හැර දානවා ஏன்னா நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு මන්දන මම මෙච්චර මහන්සි වෙලා படிச்சிட்டேன். ඉගෙන ගත්තා 160 விதமான பட்டதாரிகள் அவர்களுடைய வளர்ச்சி அப்படியே அதோட குன்றிரும். 160ක් විතර උපාධිධාරීන් තමන්ගේ වර්ධනය එතනින් ඉවර කරනවා இதே பட்டம் பெறாதவர்கள் මෙසේම උපාධිය නොලබාගත් අය ஏன்னா அவனுக்கு தெரியும் அவன் இன்னும் லேர்ன் මම பண்ணணும். නවදාන්න තවත් ඌ ඉගෙන ගන්න ඕනේ කියලා அதனால என்ன செய்வான்? ඒ නිසා මොනවද කරන්නේ எப்பொழுதும் எதையாக்கிலும் நான் கற்றுக்கொள்ளணும்னு இருப்பான். නිතරම මොනවම හරි මං ඉගෙන ගන්න ඕනේ කියලා හිතනවා இப்ப கவனிங்க, உங்களை சுத்தி இருக்கிற பட்டதாரிக்கு தான் இது பிரச்சனை நினைக்காதீங்க. ඔබ වටා ඉන්න උපාධිධාරීන්ට තමයි මේ ප්‍රශ්නේ කියලා ඔබ හිතන්න එපා பாத்தீங்களா எவ்வளவு குயிக்கா நம்ம பாக்குறோம். බලන්න කොච්චර ඉක්මනින් අපි බලනවද කියලා இது ஆவிக்குரிய வாழ்க்கையில நமக்கு இருக்கிற எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை. මේ ආත්මික ජීවිතේ අපි හැමෝටම තියෙන ප්‍රශ්නයක් இதுக்கு மேல என்னத்தை கற்றுக்கொள்வது? මීට වඩා මොනවද අපි ඉගෙන ගන්නේ இதுக்கு மேல என்ன ஜெபம் பண்ணுவது? මීට වඩා මොනවද යාඥා කරන්නේ இதுக்கு மேல என்ன தேடுவது? මීට වඩා මොනවද අපි හොයන්නේ பவுல் சொல்றார், පාවුලුතුමා කියනවා எல்லாம் தெரிஞ்சவனா இருந்தா හැමෝම සමා වෙන හැම දෙයක්ම දන්න කෙනෙක් වුණොත් இன்னும் உனக்கு ஒண்ணுமே தெரியல. තාම ඔබට මොකුත් දන්නේ නැහැ இன்னும் உனக்கு ஒண்ணுமே தெரியல. තාම මොකුත් දන්නේ නැහැ நம்முடைய வாழ்க்கையில අපගේ ජීවිතේ தேவன் இன்றைக்கும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் என்பது மிக முக்கியம். දෙවියන් වහන්සේ අදටත් අපට උගන්වනවා කියන එක වැදගත් ஒரு ஆமென் சொல்லுவோமா? අමෙන් කියමු பாருங்க, யாருமே நீங்க செய்யற ஒரே காரியத்துக்கு 3-4 முறை கைத்தட்ட மாட்டாங்க. බලන්න කවුරුත් ඔබ කරන එකම දෙයකට 3-4 වතාවක්වත් පුඩි ගහන්නේ නැහැ உதாரணத்துக்கு ඒ උදාහරණයකට நீங்க அதாவது ஒரு வீட்டு கூட்டத்திலயோ இல்லாட்டி சபையில ஒரு ஜெபம், ஒரு சாட்சி முதலாவது சொல்றீங்க, ඔබ ගෘහමේක හරි සභාවේ හරි ප්‍රථම වතාවට ඔබ සාක්ෂියක් බෙදා இல்லாட்டி ஒரு ගන්නවා பிரசங்கம் செய்றீங்க, නැත්නම් ඔබ දේශනාවක් இல்லாட்டி ஒரு කරනවා ஆராதனை வழி நடத்துறீங்க. නැත්නම් නමස්කාරයක් මඟ පෙන්නනවා திறக்க செஞ்சோன்னே පළවෙනි අවස්ථාවේ ඔබ එක කළාම 10 பேர் வந்துருவாங்க. 10 දෙනෙක් එනවා சூப்பரா இருந்துச்சு, හොඳට කළා நல்லா இருந்துச்சு, හොඳටම කළා சிறப்பா செஞ்சீங்க. හොඳට විශිෂ්ට විදියට කරා இப்ப 3வது முறை செய்யற நேரம் දැන් තුන්වෙනි වතාවට ඔබ කරද්දි சிரிச்சிட்டு போயிடுவாங்க. hina වෙලා යනවා ஏன்னா அதுதான் ஸ்டாண்டர்ட். මන්දන ඒක තමයි ප්‍රමිතිය மனுஷனே வளராட்டி මනුෂ්‍යයා වර්ධනය වෙන්නේ නැතිනම් அவன் அவ்வளவுதான் கனம் தருவான். ඔව් එච්චර ගෞරවය ලබා දෙන්නේ ஒரே காரியத்துக்கு 10 முறை கைத்தட்ட மாட்டான். එකම දෙයකට 10 වතාවක් විතර අත්පුඩි ගන්නේ නැහැ அவ்வளவுதான், அதே தான் சேம். එච්චර එකම இது ප්‍රමිතිය நீங்க போன முறை செஞ்சீங்க, ඔබ ගිය වතාව මේක කළා இப்ப இந்த முறையும் செய்றீங்க. මේ වතාවෙත් කරනවා இது உங்களுக்கு லேஸ், இது செஞ்சுட்டே போங்க. මේක ඔබට ලේසි මේක කරගෙන යන්න ஆக்சுவலி அவன் எதிர்பார்ப்பான் ඇත්තටම ඔහු බලාපොරොත්තු වෙනවා அதே ஸ்டாண்டர்ட்ல செய்யணும். ඒ ප්‍රමිතියෙන්ම කරන්න ඕන කියලා திருப்பி எப்ப அந்த 10 பேர் வருவாங்க தெரியுமா? නමුත් ඊළඟට ඒ 10 දෙනා කවුද දෙන්නේ கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் குறைவா செஞ்சிட்டீங்கன்னா, ඔබ ටිකක් ප්‍රමිතිය අඩුවෙන් කරාම சிஸ்டர் என்ன நடந்துச்சு, මොකද උනේ ஒரு மாதிரி இருந்துச்சு එක இன்னைக்கு, නිකක් අමුතු විදිහකට තිබුණා பிரதர் என்ன ப்ரிப்பேர் பண்ணல போல. ප්‍රද මොකද සූදානම් වෙලා නැහැ වගේ வளர்ச்சி. වර්ධනය தேவன் வழி நடத்தும் பொழுது දෙවියන් වහන්සේ මඟ පෙන්වන විට அதிக வெளிச்சம் உண்டாகும். අධික ආලෝකයක් හටගන්නවා இப்படிதான் தேவன் வழி நடத்துகிறார். මෙහෙම තමයි දෙවියන් වහන්සේ මඟ පෙන්වන්නේ இப்ப நீங்க முதல் முறையா ஒரு தேசத்துக்கு போறீங்க, ඔබ පළවෙනි වතාවට එක දේශයකට යනවා நீங்க சொல்றீங்க, எல்லார்ட்டையும் நான் இன்னொரு தேசத்துக்கு போறேன். ඔබ කියන හැමෝටම මම වෙනත් දේශයකට යන්නට ஃபர்ஸ்ட் යනවා டைம் போறீங்கன்னா පළවෙනි වතාවට යනවා නම් எல்லாம் கையெல்லாம் தட்டி கட்டியெல்லாம் பிடிச்சி හැම අත්පුඩි ගහලා ඔබ වැළඳගෙන பயங்கரமா வாழ்த்தி அனுப்புவாங்க. හොඳට සුබපතල යවනවා ஒரே போயிட்டு வந்தீங்கன்னா ඔබ එකම වතාව ඒක නැවත නැවත එහෙට ගිහින් එනවා නම් பெருசா கண்டுக்க மாட்டாங்க. ලොකුවට ගණන් ගන්නේ නැහැ நீங்க திருப்பி நான் சந்திரத்துக்கு போறேன்னு சொன்னாதான் சொல்லுவாங்க, ஓகே வாரோம் நாங்க. ඔබ නැවත හඳට යනවා කියලා කිව්වොත් තමයි හාරි මම එන්නම් කියලා කියන්නේ மனுஷன் வளர்ச்சியை பார்க்கறான். මිනිස්සු වර්ධනය දිහා බලනවා அவங்களோட கவனங்கள் எப்ப திரும்புது? ඔවුන්ගේ අවධානය කොයි වෙලාවෙදිද හැරෙන්නේ மனுஷனுக்காக நான் சொல்லல, මනුෂ්‍යයා උදෙසා කියලා මං කියන්නේ ஆனா නැහැ இது தேவனுடைய எதிர்பார்ப்பு. නමුත් මේ දෙවියන් වහන්සේගේ බලාපොරොත්තුව காலங்கள் போக போக தேவன் நாம் வளரணும்னு விரும்புறார். කාලය ගත වෙලා යන්න දෙවියන් වහන්සේ අපි වර්ධනය වෙන්න ඕනේ කියලා කැමති වෙනවා ஒரு காலத்துல நோக்கியா இந்த ஃபோன் என்னது 310 இல்லாட்டி 110, இந்த ஃபோன் வந்து அதிகமான காசு கொடுத்து வாங்கினா, එක කාලෙකදී නොකියා ෆෝන් එක වැඩි මුදල් දීලා උන් ලබා ගත්තා இப்போ அதை நான் உங்களுக்கு பரிசா கொடுத்தா දැන් මම ඔබට ඒක තෑග්ගක් විදිහට දුන්නොත් நீங்க என்ன நினைப்பீங்க? ඔබ මොනවද හිතන්නේ பாஸ்டர் ஏன் இதை எங்களுக்கு தாரீங்க? පස්සයි අපිට මේක දෙන්නේ இது ஏதாவது தீர்க்க தரிசனமான அர்த்தம் இருக்கா இதுல? මේක මොකක් හරි දිවසීමේ අර්ථයක් තියනවද ஏன்னா அதுல காலம் அவுட். මන්ද නැහැ ඒකේ කාලය අවසන් ஒரு காலத்துல ஒரு கம்பெனி டைப்ரைட்டர் வச்சிருந்துச்சுன்னா එක කාලයක ආයතනයක් ටයිප්රයිටර් එකක් තියාගෙන ඉන්නවා නම් அந்த ஸ்ட்ரீட்லயே அந்த கம்பெனி தான் பயங்கர பெருசு. ඒ වීදියේ මේ ආයතනය තමයි ලොකුම ආයතනය இப்ப 10 டைப்ரைட்டர் வச்சிருந்தாலும் අද ටයිප්රයිටර් 10ක් තියාගෙන හිටියත් யாரும் திரும்பி பார்க்க மாட்டாங்க. කවුරුත් හැරලා බලන්නේ නැහැ எல்லாம் தெரிஞ்சு நான் அடைஞ்சிட்டேன்னு நினைச்சா
හැමදේම දැනගෙන මං ලබා ගත්තා කියලා හිතුවොත් அன்றைக்கு நம்ம இறங்க ஆரம்பிப்போம். එදාට අපි බහින්න පටන් ගන්නවා. இதுதான் மனுஷனோட ஓடுவதற்கு தேவன் தருகிற ஞானம். මේ තමයි මිනිසුන් එක්ක දුවන්න දෙවියන් වහන්සේ ලබා දෙන ප්‍රඥාව. மகிமை இழந்தவர்களாக அல்ல, මහිමය අහිමි කරගත් අයව නොවේ. ஆனால் மகிமையிலே வளருகிறவர்கள். නමුත් මහිමේ වර්ධනය වෙන අයව. வெளிச்சத்தை இழந்தவர்களாக அல்ல, ආලෝකය අහිමි කරගත් අයව නෙමෙයි. ஆனால் வெளிச்சத்திலே வளருகிறவர்கள். නමුත් ආලෝකයේ වර්ධනය වෙන අයව. இன்றைக்கும் நாங்கள் கற்றுக்கொள்ள அநேகம் இருக்கு. අදටත් අපට ඉගෙන ගන්න බොහෝ දේවල් තිබෙනවා. அதாவது கர்த்தர் எங்களை திருப்தியாய் நடத்துகிறார். දෙවියන් වහන්සේ අපව තෘප්තිමත් මඟ පෙන්වනවා. குறைவு என்பது பண ரீதியான குறைவு மாத்திரமல்ல. හිඟකම කියලා කියන්නේ මුදල්මය වශයෙන් ඇති වෙන හිඟකම විතරක් சிலருக்கு නෙමෙයි. தேவன் எப்படியான குறைவை நீக்க விரும்புறார் தெரியுமா? සමහරුන්ට දෙවියන් වහන්සේ මොන ආකාරයේ හිඟකමද නැති කරන්න කැමති වෙන්නේ කියලා ඔබ දන්නවද? உங்களுக்கு சாட்சியில ஒரு குறைவு இருக்கு. சாட்சிகள். සමහරුන්ට සාක්ෂියේ දුර්වලතාවයක් අඩුපාඩුකමක් உங்களோட තිබෙනවා. சாட்சி எல்லாம் பழசுதான். ඔබේ සාක්ෂි හැමදේක්ම පරණ සාක්ෂි. மற்றது எல்லாமே பெருகிட்டு. අනිත් හැමදේම වර්ධනය වෙලා. ஆனா சாட்சியில ஒரு குறைவு. නමුත් සාක්ෂිය අඩුපාඩුකමක්. ஆனா இயேசுவின் நாமத்திலே தேவன் எங்களுக்கு இந்த காலத்திலும் எங்களுக்கு சாட்சிகளை தர. නමුත් යේසුස් වහන්සේ දෙවියන් වහන්සේගේ නාමයෙන් මේ කාලයේදීත් අපට සාක්ෂි ලබා இன்றைக்கு දෙනවා. தேவன் என்ன எங்களுக்கு செய்றார்? අදට දෙවියන් වහන්සේ මොනවද අපට இந்த කරන්නේ? காலத்திலே நமக்கு என்ன මේ செய்கிறார்? කාලයේදී අපිට මොනවද උන්වහන්සේ කරන්නේ? எல்லாவற்றிலும் நம்ம திருப்தியை கண்டா හැමදේකම අපි තෘප්තිමත් භාවයක් ලබා ගත්තොත් இது எங்களுக்கு குறைவா இருக்க கூடாது. මේක අපිට අඩුපාඩුකමක් වෙන්න නරකයි. கற்றுக்கொள்ள வேண்டும். අපි ඉගෙන ගත යුතුයි. நாம் வளர வேண்டும். අපි වර්ධනය විය යුතුයි. நாம் அதை பார்க்க வேண்டும். අපි ඒ දිහා බලය යුතුයි. இதை தான் தேவன் விரும்புகிறார். මේ තමයි දෙවියන් වහන්සේ කැමති වෙන්නේ. லூக்கா 2வது அதிகாரம் 46வது வசனம். ලූක් 2:46. லூக்கா 2வது அதிகாரம் 46. ලූක් 2:46. வாசிப்போம். 3 நாளைக்கு பின்பு அவர் தேவாலயத்தில் போதகர் நடுவில் உட்கார்ந்திருக்கவும் அவர்கள் பேசுகிறதை கேட்கவும் அவர்களை வினாவவும் கண்டார்கள். கவனிங்க, இது யாரு? බලන්න මේ කවුද? இயேசு. යේසුස් වහන්සේ. வார்த்தை மாம்சமாய் வந்த பொழுதும் වාක්‍යano මාංශමය විදිහට ආවයින් පසුවත් வார்த்தை தான் எல்லாவற்றையும் படைத்தது. වාක්‍යano තමයි හැමදේම මැව්වේ. பரிசேயர்ட்ட இருந்து அவர் என்ன செய்றார்? கற்றுக்கொள்றார். පරිසිවරුන්ගෙන් ඔහු ඉගෙන ගන්නවා. இயேசுவும் என்ன செய்கிறாரா? යේසුස් වහන්සේත් මොනවද කරන්නේ? கற்றுக்கொள்கிறார். ඉගෙන ගන්නවා. இன்னொரு வசனத்தை கவனிப்போம். තව පදයක් බලමු. எபிரேயர் 5வது அதிகாரம் හෙබ්‍රேව 5 වන පරිච්ඡේදයේ 8வது வசனம். 8 වන පදය. எபிரேயர் 5:8. හෙබ්‍රේව 5:8. அவர் குமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு அவர் குமாரனா இருந்தும் அப்படின்னா என்னது? சும்மா குமாரன்னு சொல்லல. උන්වහන්සේ පුත්‍රයාණන් වෙලා ඒ කියන්නේ උන්වහන්සේ පුත්‍රයා කියලා නිකන් කිව්වේ නැහැ. அவர் குமாரனா இருந்தும் அப்படின்னா இவர் கற்றுக்கொள்வதற்கு தேவையில்லை. උන්වහන්සේ පුත්‍රයාණන් හිටියා උන්වහන්සේ ඉගෙන ගන්න අවශ්‍යතාවයක් නැහැ. ஆனா அவர் குமாரனா இருந்தும் නමුත් උන්වහන්සේ පුත්‍රයාණන් அந்த වෙලා வசனத்தை வாசிச்சு ඒ முடிங்க. වචන අපි කියවල ඉවර කරමු. அவர் குமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு தாம் பூரணரான பின்பு தமக்கு கீழ்ப்படுகிற யாவரும் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு காரணராகி. ஓகே, கவனிங்க, குமாரனா இருந்தும் බලන්න පුත්‍රයාණෝ වෙලත් அவர் என்ன செய்கிறார்? උන්වහන්සේ මොනවද කරන්නේ? பாடுகளின் நிமித்தமாக තමාගේ පීඩාවන් නිමිත්තෙන් அவர் என்னத்தை கற்றுக்கொள்கிறார்? උන්වහන්සේ මොනවද ඉගෙන ගන්නේ? கீழ்ப்படிதலை கற்று. යටහත්කම ඉගෙන ගන්නවා. அப்ப குமாரன் என்ன செய்கிறார்? ඒතර පුත්‍රයාත් මොනවද කරන්නේ? எல்லாவற்றையும் சிருஷ்டித்தவரும் හැමදේම මැව්වත් இதான் பிரின்சிபல், கற்றுக்கொள்கிறார். මේ තමයි මූලධර්ම ඉගෙන ගන්නවා. சில நேரத்துல கவுன்சிலிங்க்கு சிலர் வருவாங்க. සමහර විට සමහරව අනුශාසන ලබා ගන්න கொஞ்ச පැමිණෙනවා. நேரம் உங்களோட பேசி ஏதாவது ஆலோசனை எடுக்கணும். ටික වෙලාවක් ඔබත් එක්ක කතා කරලා අනුශාසන ගන්න ඕනේ කියලා. வந்தா எங்களை பேச விடுறதே இல்ல. ආවම අපිට කතා කරන්න ඉඩ දෙන්නේ නැහැ. நான் நினைக்கிறேன் මම හිතනවා இப்படிதான் இருக்கணும்னு. මෙහෙම තමයි ඉන්න ඕනේ நான் කියලා. நினைக்கிறேன் இப்படிதான் இருக்கணும். මම හිතනවා මේව තමයි நான் ඉන්න நினைக்கிறேன் ඕනේ கடவுள் කියලා. இப்படி நடத்துறாரு. මම හිතනවා දෙවියන් වහන්සේ මේව මඟ පෙන්නනවා කියලා. ஆனா வந்திருக்கிறது எதுக்கு? නමුත් ඇවිත් ඉන්නේ මොනවටද? ஆலோசனை பெற. අනුශාසන ලබා ගන්න. தான் என்ன நினைக்கிறேன், මං මොනවද හිතන්නේ? தான் என்ன யோசிக்கிறேன், තමා මොනවද කල්පනා කරන්නේ? இதெல்லாம் இவ்வளவு அழகா தெரிஞ்சுச்சேன்னா මේ හැමදේම මෙච්චර ලස්සනට හොඳින් දැනගෙන ඉන්නවා නම් ஏன் நீ வரணும்? ඇයි ඔබ එන්නට ඕනේ? சிலருக்கு அதாவது உதவி தேவையா இருந்தாலும் அது அவங்களால தெரியுது இல்ல. සමහරුන්ට ඇත්තටම උදව්වක් අවශ්‍ය වුණත් ඔවුන්ට ඒක දැනෙන්නේ නැහැ. வந்து ஆலோசனை பெற்றுக்கொள்ளாம ஆலோசனை கொடுத்துட்டு போவாங்க. ඇවිල්ලා அடுத்த முறை இப்படி செஞ்சிருங்க. ඇවිල්ලා අනුශාසනා ගන්නෙ නැතුව අනුශාසනා දීලා යන පාස් ඊළඟ වතාවේ මෙහෙම කරන්න. இந்த மென்டாலிட்டி, அதாவது எல்லாம் எனக்கு தெரியும், හැමදේම මට දන්නවා කියන මානසිකත්වය யார்கிட்ட இருந்து நான் கற்றுக்கொள்ள தேவை? කාගින්වත් මං ඉගෙන ගන්න අවශ්‍ය නැහැ. நோ. නෑ. இது எங்களுடைய வாழ்க்கையில மகிமை இழந்து போக பண்ணும். මේ අපේ ජීවිතයේ මහිමය අපට අහිමි කර දවනවා. நமக்கு முன்பாக போகிற மூத்தவர்களிடத்திலும் கற்றுக்கொள்ள வேண்டும். අපට ඉදිරියෙන් ඉන්නා වූ වැඩිමහල්ලන්ගෙනුත් අපි ඉගෙන ගත යුතුයි. இரண்டாவது, எங்களுடைய சக
அதாவது சகோதரர்களிடத்திலும் கற்றுக்கொள்ள வேண்டும். දියුණුව අපේ සහය අපේ සහෝදරයන්ගෙනුත් අපි ඉගෙන ගත යුතුයි. மூன்றாவது, තුන්වෙනුව நாங்கள் வளர்க்கிறவர்களின் மூலமாகவும் கற்றுக்கொள்ள අපි වර්ධනය කරන අයගෙනුත් අපි ඉගෙන ගත යුතුයි. எப்பொழுது எங்களுடைய சீஷர்கள் நாங்கள் உருவாக்குறவர்களுக்கு முன்பதாக உட்கார்ந்து நாங்க கற்றுக்கொள்கிறோமோ, ஒரு பாஸ்டர் இப்படி சொல்றாரு, அது ஒரு இன்பமான, இட் இஸ் a tasteful experience. நாங்க உருவாக்குன ஒரு பிள்ளை இடத்துல இருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். ඒක දේවගතිවරයෙක් කියනවා තමා ගොඩනැගුවා වූ දරුවෙක්ගෙන් තමා දෙයක් ඉගෙන ගැනීම ඒ ඉතාමත් රසවත් අත්දැකීමක් කියලා. தேவன் இன்றைக்கும் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். දෙවියන් වහන්සේ අතටත් අපට උගන්වනවා. எல்லாம் தெரியும்னு நினைச்சீங்க, හැමදේම දන්නවා කියලා ඔබ හිතුවා. ஒன்றுமே தெரியாத இடத்துக்கு வந்துருவீங்க. හැමදේම දන්නවා කියලා ඔබ හිතුවොත් මොකුත් නැති තැනකට ඔබ පත් වෙනවා. ஆனா இன்றைக்கும் நான் கற்றுக்கொள்ளணும். නමුත් අතටත් මං ඉගෙන ගන්නවා. இது ஆவிக்குரிய வாழ்க்கையில மாத்திரமல்ல, මේ ආත්මික ජීවිතේ විතරක් නෙමෙයි. மற்ற வியாபாரங்கள் செய்கிறவர்கள், අනිත් ව්‍යාපාර කරන අය, மற்ற தொழில் අනිත් செய்கிறவர்கள், රැකියාවන් කරන අය, அவங்க வாழ்க்கையில அநேகத்தை அவங்க செய்திருப்பாங்க. ඔවුන්ගේ ජීවිතේ බොහෝ දේවල් ඔවුන් කරලා ඇති. அவங்களுக்கு முன்பதாய் போய் எல்லாம் தெரிந்தவர்களா நடிக்க வேண்டாம். ඔවුන් ඉදිරියට ගිහිල්ලා හැමදේම දන්න අය විදිහට රඟපාන්න එපා. தெரியாததை கேட்டு தெரிந்து கொள்ளுங்க. දන්නේ නැති දේ ඔබ ඉගෙන ඔවුන්ගෙන් අහලා දැනගන්න. நம்ம ஆட்கள் இதெல்லாம் இங்க இருக்கிற ஆவிக்குரிய பலத்தெல்லாம் எடுத்துக்கொண்டு අපි போய் මෙතන තියෙන ආත්මික ශක්තිය හැමදේම අරගෙන ගිහිල්ලා எந்த மனுஷனுக்கு முன்பதாக தலை குனியனை விட මොන மாட்டார். මිනිහෙක් ඉදිරියව දෙවියන් වහන්සේ මාව යටහත් වෙන්න තබන්නේ නැහැ. ஆனா காலையில இருந்து இரவு வரைக்கும் ட்ரைனிங்ல உட்கார்ந்திருக்காங்க. නමුත් උදේ ඉඳන් රැ වෙනකන් ට්‍රේනින් එකේ වාඩි වෙලා ඉන්නවා. கர்த்தர் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கிறார். ස්වාමීන් වහන්සේ හැමදේම උගන්වනවා. எப்படி வியாபாரம் செய்யணும், කොහොමද ව්‍යාපාර කරන්න ඕනේ? எப்படி குடும்பத்தை நடத்தணும். කොහොමද පවුල මඟ පෙන්වන්න ඕනේ? இன்னொரு நம்மளை விட இன்னொரு ஆள் இன்னொரு ஏரியால சிறப்பா விளங்கி கொண்டிருந்தா අපිට වඩා තවත් කෙනෙක් තවත් එක් ආකාරයකින් විශිෂ්ට විදිහට හිටියොත් அதை கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. ඒක ටිකක් අහලා ඔබ දැනගන්න. எப்படி அவங்களுடைய பிள்ளைகளை நடத்துறாங்க, කොහොමද ඔවුන්ගේ දරුවන්ව මඟ පෙන්වන්නේ? எப்படி அவங்களுடைய சம்பாத்தியத்தை வச்சுக்கொள்றாங்க, කොහොමද Taman හම්බ කරන දේ තබා ගන්නෙ? எப்படி ஊழியத்தையும் வேலையும் பேலன்ஸ் பண்றாங்க. කොහොමද රැකියාවත් සේවයත් දෙකම බැලන්ස් කරන්නේ? ஆனா என்ன, எங்களுக்கு கேட்க ஒரு மாதிரி. නමුත් මොකද අපිට ඒක අහන්න නිකන් අමුත්තක් වගේ. அதெல்லாம் தவிர்த்து கேட்டு கற்றுக்கொள்ளும். ඒ හැමදේම මග හැරලා අපි අහලා ඉගෙන ගන්නට ඕනේ. ஒரு ஆமென் சொல்லுவோம். ආමෙන් කියමු. அதனால நாம் எல்லாம் தெரிந்தவர்கள் அல்ல. ඒ නිසා අපි හැමදේම දන්න අය නොවේ. எல்லாத்துக்கும் தான் இது பொதுவா. හැමදේටම මේ පොදුවේ කතා ஆண்டவர் කරන්නේ. இன்றைக்கும் அனைவருக்கும் அவர் கற்றுக் கொடுத்தார். දෙවියන් වහන්සේ අදටත් හැමෝටම උන්වහන්සේ උගන්වනවා. ஒரு ஆமென் சொல்லுவோமா? ආමෙන් කියමු. மூன்றாவது, තුන්වෙනි කාරණාව. இதை நன்றாய் கவனிங்க. මේ හොඳින් බලන්න. அதாவது உடன்படிக்கையின் மூலமாய் தேவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிற சில செயல்முறைகள், அப்படிதான் நான் இதை போட விரும்புறேன். givisuma තුලින් දෙවියන් වහන්සේ අපට ලබා දීලා තිබෙන යම් පියවරයන්. victory strategies that has been received through covenant, அதாவது ஜெயத்துக்கான செயல்முறை தான் இது. ஆனா இது உடன்படிக்கையின் மூலமாய் මේ பெற்றுக்கொள்ளப்பட்டது. ජයග්‍රහණය සඳහා පියවරයන් තමයි. නමුත් givisuma තුලින් අපි මේ දේ ලබා ගන්නවා. இது நமக்கு தேவை. මේක අපිට අවශ්‍යයි. நம்முடைய வாழ்க்கை சம்பூர்ணமா இருக்கணுமா, අපගේ ජීවිතය සම්පූර්ණ වෙන්නට ඕනේද? முடிவு சிறப்பா இருக்கணுமா? අපගේ අවසානයේ විශිෂ්ට වෙන්නට ඕනේද? நான் சொல்றேன், இந்த மூன்றாவது நல்ல கவனிங்க. මං කියන මේ තුන්වෙනි කාරණාව ඔබ හොඳින් බලන්න. இது சில கம்பெனிஸ்ல இப்படி சொல்லுவாங்க. இது මේ සමහර ආයතනවල මෙහෙම කියනවා. சொல்லுவாங்க குவாலிட்டி கண்ட்ரோல் சிஸ்டம்னு சொல்லி. තත්ත්ව පාලන ක්‍රමවේදය කියලා. அதாவது 1000 பொருட்கள் அந்த கம்பெனில அவங்க மேனுஃபேக்சர் பண்ணாங்க. ඒ ආයතනයේ නිෂ්පාදිතයන් 10000ක් විතර උන් නිෂ්පාදනය කළහොත් ஒரு சிஸ்டம் போட்டிருக்காங்க. එක පද්ධතියක් තියෙනවා. ஒவ்வொரு பிஸ்கட்டும், හැම බිස්කට් එකකටම ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் හැම නිෂ්පාදිතයකටම ஒரே குவாலிட்டியா இருக்கு. එකම ගුණාත්මක තත්වයක් තිබෙනවා. இது பேங்க்ல இருக்கு, මේක බැංකුවේ තිබෙනවා. இது ரெஸ்டாரண்ட்ல இருக்கு. මේ රෙස්ටොරන්ට් වල තිබෙනවා. காலையில வார ஆளுக்கும் இரவு வார ஆளுக்கும் ஒரே விதமான கவனிப்பு இருக்கு. උදේ එන පුද්ගලයාටත් රාත්‍රී එන පුද්ගලයාට එකම විදිහේ සැලකීමක් තිබෙනවා. இது என்ன நான் சொல்ல வருகிறேன், මේ මොනවද මම ඔබට කියන්නට ඉන්නේ? தேவன் ஒரு வாக்கை நமக்கு தரும் பொழுது, දෙවියන් වහන්සේ එක පොරොන්දුවක් අපට ලබා දෙන நல்லா විට, கவனிச்சுக்கொள்ளுங்க, தேவன் ஒரு வார்த்தையை நமக்கு தீர்க்கதரிசனமாய் தரும் பொழுது හොඳින් බලන්න දෙවියන් වහන්සේ එක පොරොන්දුවක් දිවැසිමය වශයෙන් අපට ලබා දෙන විට அதை செயல்படுத்துவதற்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு செயல்முறை இருக்கிறது. ඒ ක්‍රියාවට නංවන්න සඳහා එක උපක්‍රමයක් පියවරයක් තිබෙනවා. தாவீது ஈட்டியோட போயிருந்தால் அன்றைக்கு அவன் தோற்றிருப்பான். දාවීද් ඊතලයක් එක ගිහින් තිබුණා නම් ඔහු පරාද වෙලා ඇති. பட்டயத்தோடு போயிருந்தால் கோலியாத்திட்டையும் பட்டயம் இருக்கு. කඩුවත් එක්ක ගිහින් තිබුණත් ගෝලියත් ළඟත් කඩුව තිබෙනවා. அவனுக்கு வைராக்கியம் இருந்தது. ඔහුට අදිෂ්ඨානයක් තිබුණා. ஆனாலும் தேவன் ஒரு செயல்முறையை தாவீதுக்கு வைத்தார். නමුත් දෙවියන් වහන්සේ එක ක්‍රමවේදයක් දාවිත්ට තබා තිබුණා. யோசுவாவுக்கு சொன்னார், நீ பட்டணத்தை பிடிப்பாய் என்று சொன்னார். යෝෂුවාට කිව්වා නුඹලා නුවර අල්ලා ගන්නවා කියලා. ஆனா எரிகோவை அவங்க பிடிக்க போகும் பொழுது නමුත් යෙරිකෝව උන් අල්ලන්න යන විට ஆண்டவர் சொன்னார், பட்டயம் யூஸ் பண்ண மாட்டேன். දෙවියන් වහන්සේ කිව්වා ඒ කඩුව භාවිතා කරන්න එපා. நீ மற்ற பட்டணங்களை பிடித்த வண்ணமாக இங்கே போர் செய்யவே மாட்டேன். නුඹලා අනිත් නුවරවල් අල්ලාගත්තා වගේ මෙහි යුද්ධ කරන්න එපා. நீ 7 முறை இதை சுத்தி வர. 7 වතාවක් මේ නුවර වටා කැරකෙන්න.
அப்படின்னா தேவன் உடன்படிக்கையிலே நமக்கு செயல்முறைகளை தரும். එසේනම් දෙවියන් වහන්සේ ගිවිසුම තුලින් අපට යම් ක්‍රමවේදයන් ලබා දෙනවා. ஆண்டவர் இதை செய்வார் என்று மாத்திரமல்ல, දෙවියන් වහන්සේ මේ දේ කරයි කියන එක විතරක් அதை නෙමෙයි. எப்படி செய்வார், ඒක කොහොමද කරන්නේ? அதை எப்படி நிறைவேற்றுவார், ඒක කොහොමද ඉෂ්ට කරන්නේ? இதை நம்ம மாத்த முடியாது. මේක අපිට වෙනස් කරන්නට බෑ. இது தேவன் உங்களுக்கென்று உடன்படிக்கையாய் கொடுத்திருக்கிற ஒரு சில මේක காரியம். දෙවියන් වහන්සේ ඔබට කියලා කිවිසුමක් ලෙස ලබා දී තිබෙන දේවල්. உங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. ஏன் எங்களுடைய வீட்டில் ஆகாரம் இப்படி இருக்கு, ඔබේ දරුවන්ට කියලා දෙන ඇයි අපේ නිවසේ මේම ආහාර තිබෙන්නේ? ஏன் எங்களுடைய வீட்டிலே அதாவது சமாதானமும் சந்தோஷமும் இருக்கு. ඇයි අපේ නිවසේ සන්තෝෂයත් සමාදානයත් තිබෙන්නේ? உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய சிறப்பான சுதந்திரம் ඔබේ දරුවන්ට ඔබ ලබා දිය යුතු විශිෂ්ටම උරුමය உங்களுடைய பணம் அல்ல, உங்களுடைய செல்வம் அல்ல. ඔබේ මුදල්වත් ඔබේ ධනයවත් නෙමෙයි. ஆனா கர்த்தரோடு நீங்கள் நடக்கும் பொழுது தேவன் உங்களுக்கு தந்திருக்கிற உடன்படிக்கை அவர்களுக்கு நீங்க கொடுங்க. නමුත් ස්වාමින් වහන්සේ සමග ඔබ ගමන් කරන විට දෙවියන් වහන්සේ ඔබට ලබා දීලා තියෙන ගිවිසුම ඔබේ දරුවන්ට ඔබ ලබා දෙන්න. சில உதாரணங்களா இதை நான் பேசுகிறேன். උදාහරණ කීපයක් ලෙස මම මේ කතා நாங்கள் කරන්නේ. வளர்ந்து வந்த நாட்களில் අපි වර්ධනය වුණා වූ කාලයේ ஒவ்வொரு முறையும் நாங்க போய் வீட்டுக்கு சாமான் வாங்கிட்டு வரும் பொழுது සෑම වතාවකම අපි නිවෙසකට ගිහලා බඩු භාණ්ඩ අරන් එන වතාවකදීම நாங்க எல்லாம் பொருளெல்லாம் மேல தூக்கிட்டு வருவோம். අපි හැම බඩු භාණ්ඩයක්ම උඩට උස්සගෙන එනවා. குடும்பமா போவோம். පවුලක් විදියට යනවා. நாங்க வந்து அதை கிச்சன்ல வச்சோம். අපි ඒක ඇවිල්ලා කුස්සිය තිබ්බපු ගමන් எந்த பொருளையும் ஃபர்ஸ்டா நாங்க வெளிய எடுக்க வரது. කිසිම බඩු භාණ්ඩයක් අපි එළියට ගන්නේ නැහැ එකපාර. முதலாவது அம்மா அதுல கையை வச்சு ஜெபம் பண்ணுவாங்க. මුලින්ම අම්මා ඒකට අත තබලා යාඥා அது කරනවා. எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த பழக்கம் அப்படியே இருக்கு. ඒක කොච්චර කාලයක් වුණත් ඒ පුරුද්ද තවමත් තිබෙනවා. இது ஒரு சாதாரண உதாரணம் தான் நான் சொல்றேன். මේක සාමාන්‍ය උදාහරණයක් විතරයි මම ඔබත් එක්ක இது බෙදාගන්නේ. மற்றவர்கள் செய்கிறார்களா என்பதல்ல, මේක අනිත් අය කරනවාද කියන එක නෙමෙයි. தேவன் உங்களுக்கு உடன்படிக்கையாய் தந்திருக்கிற செயல்முறை. නමුත් දෙවියන් වහන්සේ ඔබට ගිවිසුමක් ලෙස ලබා දී තිබෙන ක්‍රමවේදය මෙයයි. சிலரை நான் இந்த சபையிலே பார்த்திருக்கிறேன். සභාවරුන් මේ සභාවේ මම දැකලා තියෙනවා. உங்களுக்கு பிரச்சனை வரும் பொழுதெல்லாம், ඔවුන්ට ප්‍රශ්නයක් කියන හැම වතාවකදීම உங்களுடைய தலைக்கு மேல பிரச்சனை வரும் ඔබේ பொழுதெல்லாம் ඔළුවට ඉහළින් ප්‍රශ්නය යන විට நீங்க யாரிடத்திலும் பேசுவதல்ல, ඔබ කාත් එක්කවත් කතා කරන්නේ නැහැ. யாரையும் நாடி போவதல்ல, කාවත් ඔබ ඔවුන් මත රඳා පවතින්නේ නැහැ. நேரா அவங்கள நான் ஒரு 4-5 நாள் பாப்பேன் இந்த பலிபீடத்துல வந்து நிப்பாங்க. කෙලින්ම මම බලන ඔවුන් මේ පූජාසන ඉදිරියේ සිටිනවා. 5 நாள் 6 நாள் ஜெபம் பண்ணுவாங்க. දවස් 5ක් 6ක් එක දිගට යාඥා කරනවා. அதற்கு பின்பதாக தேவன் ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு நன்மையை ஒத்தாசையை அனுப்புவார். ඊට පස්සේ දෙවියන් වහන්සේ මොනවාම හරි මාර්ගයකින් ඔවුන්ට උපකාරයක් යවනවා. இதெல்லாம் உடன்படிக்கையின் මේ செயல்முறை. හැමදේම ගිවිසුමේ ක්‍රමවේදය. சிலருக்கு பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும் பொழுது සමහරුන්ට ප්‍රශ්න පොරබැඳීම එන විට அவங்களுக்கு தெரியும் வேற யாரிடத்துல நான் போக தேவையில்ல, ඔවුන් දන්න වෙන කාලංගටවත් මම යන්න අවශ්‍ය නැහැ. என்ற போதகரை போய் நான் சந்திக்கிறேன். මගේ පාලකතුමාව ගිහලා මං හම්බ වෙනවා. நீங்க எல்லாரும் போதகர்கிட்ட வரணுன்றதுக்காக நான் இதை சொல்ல, ඔබ හැමෝම පාලකතුමා ළඟට එන්න ඕනේ කියලා මම මේ දේ ඔබට කියන්නේ නැහැ. ஆனா சிலரை தேவன் அப்படிதான் வைத்து பழக்கி இருக்கிறார். නමුත් සමහරුන්ව දෙවියන් වහන්සේ එහෙම තමයි පුහුණු කරලා තිබෙන්නේ. 10-15 வருஷங்களா இருந்தாலும் අවුරුදු 10ක් 15ක් වුණත් நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் பிள்ளைகளுக்காக 2 மணித்தியாலும் ஒவ்வொரு வாரமும் ஜெபம் பண்றீங்க. ඔබ දිනපතා සෑම සතියකදීම අඩුම පැය දෙකක්වත් ඔබේ දරුවන් උස්සා යාඥා කරන්න ඕනේ. என்னுடைய தாய் எங்களுடைய வாலிப நாட்கள் எல்லாம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உபவாசிப்பார்கள் எங்கள் 3 பேருக்காக. මගේ මව හැම සිකුරාදාකම අපේ තරුණ කාලේදී අප උදෙසා නිරාහාරව ඉන්නවා අපි 3 දෙනා උදෙසා. ஏன்னா வாக்குகள் தீர்க்க தரிசனங்கள் வரும் பொழுதெல்லாம் මන්ද නම් දිවසිමේ වාක්‍ය පොරොන්දු වශයෙන් එන විට முக்கியம் அதை நிறைவேற்றுவதற்கு செயல்முறை தேவை. වැදගත් එය ඉෂ්ට කරන්නට ක්‍රමවේදයක් අවශ්‍යයි. இதை விட்டு போனோம் என்று சொன்னால் මේක අපි අත්හැරලා මගහැරලා යනවා නම් கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்கிற ஒரு விதம் இருக்கு. ස්වාමින් වහන්සේ අපව ආශිර්වාද කරන එක ක්‍රමයක් තිබෙනවා. உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். ඔබට ඒක පුදුමයක් විදිහට පෙනෙයි. சிலர் அநேக பண நெருக்கடியில் இருப்பாங்க. සමහරු මුදල් අර්බුදයන් වල සිටිනවා. ஆனால் அந்த நேரத்துல அவங்க அநேகருக்கு உதவி செய்வாங்க. නමුත් ඒ වෙලාවේදී ඔවුන් බොහෝ දෙනෙක්ට උදව් කරනවා. அந்த குடும்பத்தை தேவன் ඒ පවුලට දෙවියන් වහන්සේ அந்த மாசம் முடியறதுக்கு முன்பதாக எல்லா தேவைகளையும் ඒ நிறைவேற்றுவார். මාස ඉවර වෙන්න කලින් ඔවුන්ගේ පවුලේ හැම අවශ්‍යතාවයක්ම උන්වහන්සේ සපුරනවා. இது சும்மா நினைச்சு செய்யறது இல்ல, මේක නිකන් හිතලා කරන එකක් නෙමෙයි. இது உடன்படிக்கையோடு வருகிறது. මේක givisුමත් සමග හට ගන්නවා. ஜெயிப்பதற்கு ஒவ்வொரு மனுஷனுக்கும் தேவன் ஒரு வழிமுறையை வைத்திருக்கிறார். ජයග්‍රහණයට පිණිස දෙවියන් වහන්සේ සෑම දිනෙකම එක ආකාර ක්‍රමවේදයක් තබා තිබෙනවා. இதுதான் செயல்முறை. මේ තමයි ක්‍රමවේදය. தாவீது சொன்னார், பட்டயத்தை தூக்க வேண்டாம், දාවිත්ට කිව්වා කඩු උස්සන්න එපා. நீ கற்களை எடுத்துக்கொள். ගල් අරගන්න. யோசுவாவுக்கு சொல்றார், යෝෂුවාට කිව්වා எரிகோவை ஜெயிப்பது பட்டயம் அல்ல, එරිකෝව ජයගන්නේ කඩුව නොවේ. நீ சுத்தி நடந்து வர ඔබ வேண்டும். ඒ වටා කැරකෙන්නට ඕනේ. இதெல்லாம் சும்மா வரைபடங்களா தான මේ வைக்கிறேன். හැමදේම චිත්‍රණයක් විදිහට තමයි මම ඔබ ඉදිරියේ තබන්නේ. தேவன் கொடுக்கிற அந்த செயல்முறையை நீங்க விட்டு விட வேண்டாம். දෙවියන් වහන්සේ ලබා දෙන ඒ ක්‍රමවේදය ඔබ මග හරින්න අත්හරින්න ஏன்னா එපා. அப்படிதான் தேவன் உங்களை போஷித்தார், එහෙම තමයි දෙවියන් වහන්සේ ඔබ පෝෂණය කළේ. அப்படிதான் தேவன் உங்களை நடத்தினார். එසේ තමයි දෙවියන් වහන්සේ ඔබ මග පෙන්නුවේ.
ஒவ்வொரு நாளும் என்னதான் பிரச்சனை இருந்தாலும் සෑම අවස්ථාවකදීම මොනතරම් ප්‍රශ්න තිබුණත් ஒரு மனத்தியாலும் ஸ்தோத்திர பலியை சொல்லிட்டு தான் நித்திரைக்கு போறது. පැයක් ස්තුති ප්‍රශංසා කරලා තමයි නින්දට යන්නේ. இப்படி பல விதத்துல தேவன் அநேகரை அவர் வெளியே கொண்டு வந்தார். මෙහෙම බොහෝ ආකාරයෙන් දෙවියන් වහන්සේ එළියට ගෙන එනවා. கர்த்தர் உங்களோடு வைத்திருக்கிற உடன்படிக்கையின் வழிமுறைகள் என்ன? දෙවියන් වහන්සේ ඔබත් සමග තබා තිබෙන ඒ ගිවිසුමේ මාර්ගයන් ක්‍රමවේදයන් මොනවාද? அதை விட்டு நீங்க நீங்கும் பொழுது ඒකේ ඔබ මගහැරලා එළියට එන විට மற்றவர்களைப் போல நீங்கள் நடக்க ஆரம்பிக்கலாம். අනිත් අය මෙන්න ඔබ ගමන් කරන්න පටන් ගන්නවා. கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற செயல்முறை. ස්වාමින් වහන්සේ ඔබට තබා තිබෙන ක්‍රමවේදයන්. ரெண்டு நாளாகமோ දෙක ලේකම් පොත 15வது அதிகாரம் 15 වන පරිච්ඡේදයේ திருப்பிக் கொள்வோம். 12வது வசனம். 12 වන පදය. 12வது வசனம். தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை தங்கள் முழு இருதயத்தோடும் தங்கள் முழு ஆத்துமாவோடும் தேடுவோம் என்றும் சிறியோர் பெரியோர் ஸ்திரீ புருஷர் எல்லாரிலும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை தேடாதவன் எவனோ அவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்றும் ஒரு உடன்படிக்கை செய்து மகா சத்தத்தோடும் கெம்பீரத்தோடும் பூரிகைகளோடும் எக்காலங்களோடும் கர்த்தருக்கு முன்பாக ஆணையிட்டார்கள். இந்த ஆணைக்காக யூதா ஜனங்கள் யாவரும் சந்தோஷப்பட்டார்கள். தங்கள் முழு இருதயத்தோடும் ஆணையிட்டு தங்கள் முழு மனதோடும் அவரை தேடினார்கள். கர்த்தர் அவர்களுக்கு வெளிப்பட்டு சுற்றுப்புறத்தாரால் யுத்தம் இல்லாத படிக்கு அவர்களை இளைப்பாற பண்ணினார். ஒரு ஆமென் சொல்லுவோமா? அந்த கடைசி வசனத்தை கொஞ்சம் கவனிங்க. ඒ අන්තිම පදය ඔබ ටිකක් බලන්න. அது சொல்லுது இஸ்ரவேலை சுற்றி இஸ்ரவேலுக்கு சமாதானம் கொடுத்தார். ඒක කියනවා ඊශ්‍රායලයේ වටා ඊශ්‍රායල් වලට සමාදානය ලබා දුන්නා. பவுல் பேசும்பொழுது சொல்றார், நான் எப்பக்கமும் நான் நெருக்கப்படுகிறேன். පවුලුතුමා කතා කරද්දී කියන හැම අන්දමකින්ම මා අර්බුදයකට ලක් වෙනවා. ஆனா உடன்படிக்கை செய்கிற இஸ்ரவேலுக்கு சொல்கிறார், எல்லா பக்கமும் உனக்கு சமாதானம். නමුත් ගිවිසුම ලබාගෙන ඊශ්‍රායල් වලට කියනවා හැම පැත්තින්ම නුඹට සමාදානය. இப்படியும் வாழலாம் தேவனுக்குள்ள. මෙහෙම ජීවත් වෙන්න පුළුවන් දෙවියන් ஒரு වහන්සේ. ஆமென் சொல்லுங்க. ආමෙන් කියමු. எல்லா பக்கமும் இளைப்பாறுதல். හැම පැත්තෙන්ම සහනය. ஏன்? ඇයි? அவங்க குடும்பமாக உடன்படிக்கை செய்தார். ඔවුන් පවුලක් ලෙස ගිවිසුම් කරනවා. தேவனை நாங்கள் தேடுவோம். දෙවියන් වහන්සේව අපි සොයනවා. இப்படிதான் எங்களை தேவன் வளர்த்திருக்கிறார். මෙහෙම තමයි දෙවියන් වහන්සේ අපව පුරුදු කර இது තිබෙන්නේ. சந்ததி சந்ததியாய் அவருடைய பிள்ளைகளுக்கும் அறிவித்தார். මේ පරම්පරා ගණනාවක් තිස්සේ උන්වහන්සේගේ දරුවන්ටත් කියා දුන්නා. இப்படிதான் ஒரு சிலர் எங்கள் வீடுகளுக்கு வரும் பொழுது මෙහෙම තමයි සමහරව අපේ නිවෙස් වලට එන විට சில குடும்பங்கள் என்னதான் இருந்தாலும் அவர்களை ஆசீர்வதிச்சு அனுப்புவார்கள். සමහර පවුල් මොනවා තිබුණත් උන් ආශිර්වාද කරලා යවනවා. இதெல்லாம் உடன்படிக்கையோடு வருகிறது. මේ හැමදේම ගිවිසුමත් සමග இது පැමිණෙනවා. ஒவ்வொரு மனுஷனுக்கும் தேவன் அவன் ஜெயிப்பதற்கு அவன் கொடுக்கிற அவர்களுக்கு கொடுக்கிற செயல்முறை. මේ හැමදේම දෙවියන් වහන්සේ උන් ජය ගන්න පිණිස උන්ට ලබා දෙන ක්‍රමවේදයන්. சிலருக்கு நீங்க கையிட்டு செய்கிற வியாபாரம் தான் அவருடைய செயல்முறை. සමහරුන්ට උන් අත්පා කරන ව්‍යාපාරය තමයි උන්ගේ ක්‍රමවේදය. அதை விட்டுட்டு நான் 10 மடங்கு ஆதாயம் பண்ண போறேன்னு இன்னொன்னு தூக்கி வீச வேண்டாம். ඒක අතහැරලා මං 10 දුණියක් කම්බ ගන්න යනවා කියලා ඒක මග හැරලා යන්න එපා. சிலது உடன்படிக்கையோடு வருகிறது. සමහර දේවල් ගිවිසුමත් සමග පැමිණෙනවා. மங்கி போகிற வாழ்க்கை எங்களுக்கு வேண்டாம். හීන වෙලා යන ජීවිතයක් අපට එපා. எங்களுக்கு நாளுக்கு நாள் செழிப்பு உண்டாகிற, நாளுக்கு நாள் மேன்மை உண்டாகிற ஒரு வாழ்க்கை. දිනෙන් දින ශාස්ත්‍රිකත්වයේ සමෘද්ධත්වයේ උසස්කම ඇති වෙන ජීවිතයක්. ஒரு ஆமென் சொல்லுவோமா? ආමෙන් කියමු. அதனால இதை தான் தேவன் இன்றைக்கு ஞாபகப்படுத்துகிறார். මේ තමයි දෙවියන් වහන්සේ අද දිනේ අපිට මතක් කර දෙන්නේ. இந்த அதிகாரங்களை வாசிக்கும் பொழுது මේ පරිච්ඡේදයෙන් අපි කියවන විට இங்க அநேக உடன்படிக்கையின் செயல்முறைகள் மாறுகிறது. මෙතන බොහෝ ගිවිසුමේ ක්‍රමවේදයන් වෙනස් වෙනවා. ஆண்டவர் லேவி கோத்திரத்துக்கும் ஆசாரியர்களுக்கும் ஒரு பங்கை வைத்திருந்தார். දෙවියන් වහන්සේ ලේවි ගෝත්‍රිකයන්ට පූජකවරුන්ට එක කොටසක් තබා තිබුණා. அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய பங்கை தான் அவர்கள் லேவியர்களும் ஆசாரியர்களும் எடுக்க வேண்டும். ඔවුන්ට ලබා දිය යුතු කොටස තමයි ලෙවිවරුන් සහ ඒ පූජකවරුන් ලබා ගත යුත්තේ. ஆனா இரண்டாவது அதிகாரத்துல ஒப்னியும் பினேகாசும் என்ன செய்கிறார்கள்? அவர்களே போய் அதை எடுக்கிறார். දෙවෙනි පරිච්ඡේදයේ මොනවද කියන ඔප්නිසා පිනෙහස් උන්ම ගිහලා ඒ කොටස අර ගන්නවා. அங்க மாறுது. එතන වෙනස් වෙනවා. அதே போல பெட்டியை தூக்கிட்டு வருகிற ஒரு விதம் ඒ இருக்கிறது. විදිහට ගිවිසුම් පෙට්ටිය උස්සාගෙන එන එක ක්‍රමවේදයක් තිබෙනවා. திரும்பி தாவீது அங்க என்ன, அதாவது எருசலேமுக்கு பெட்டி வருவதற்கான ஒரு முறை இருக்கு. නැවත යෙරුසලමට ගිවිසුම් පෙට්ටිය එන ක්‍රමවේදයක් තිබෙනවා. அதை தோள்ல சுமக்கணும். ඒ ඔහුගේ උරහිසේ දරා ගන්නට ඕනේ. அதை 4 பேர் சுமக்க ඒ வேண்டும். 4 දෙනෙක් උස්සලන්නට ඕනේ. செயல்முறையை மாற்றினால் ක්‍රමවේදය වෙනස් කළා. சில நேரத்துல எங்களுடைய வாழ்க்கை மங்கி போகிறது. සමහර විට අපේ ජීවිතේ බොඳව இது යනවා. உங்களுடைய பர்சனல் லைஃப்க்கு நான் பேசுறேன். මේ ඔබගේ පෞද්ගලික ජීවිතේට මම කතා කරන්නේ. கர்த்தரோடு உடன்படிக்கையிலே கர்த்தர் உங்களை நடத்தின சில விதங்களை நீங்கள் விட்டுவிட வேண்டாம். ස්වාමින් වහන්සේගේ ගිවිසුමේ ස්වාමින් වහන්සේ ඔබ මඟ පෙන්නපු සමහර ආකාරයන් ඔබ මඟ හරින්න එපා. அது உங்களுடைய ஜெபங்கள், ඒ ඔබගේ යාඥාවන්, அது உங்களுடைய உபவாசம், ඒ ඔබගේ නිරහරත්වය, அது உங்களுடைய ஆராதனை, ඒ ඔබගේ නමස්කාරය, அது உங்களுடைய கொடுத்தல், ඒ ඔබගේ ලබා දීම, அது மற்ற மனுஷர்களை நீங்கள் ஆதரிக்கிற
கவனிக்கிற விதம். ඒ අනිත් මිනිස්සුන් ඔබ සලකන ආකාරය. ஒரு ஆமென் சொல்லுவோமா? ආමෙන් කියමු. ஒவ்வொரு தீர்க்க தரிசனம் வரும் பொழுதும் හැම දිවසි වාක්‍යයක්ම ඔබට එන විට முதலாவது ප්‍රථමයෙන් அந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்க. ඒ වචනය ඔබ අල්ලා ගන්න. இரண்டாவது தேவன் அதை நிறைவேற்றுகிற விதத்தை பிடித்துக் கொள்ளுங்க. දෙවනුව දෙවියන් වහන්සේ ඒ සම්පූර්ණ කරන ක්‍රමවේදය අල්ලා ගන්න. மூன்றாவது மிக முக்கியம், තුන්වෙනි වැදගත්. அதன் நிறைவேறுதலின் காலம் நமக்கு தெரியும். ඒ අවසානයේ කාලය අපි දන්නවා. குறித்த காலத்தில் தரிசனம் வைக்கப்பட்டது. නියම කාලයේ දර්ශනය තබා තිබෙනවා. வேதம் சொல்கிறது பூர்வமான ஒரு காலம் வந்த பொழுது இயேசு இந்த பூமிக்குள்ளே வந்தார். දෙවියන්ගේ වචනේ පවසනවා නියම කාලයේ පැමිණිට යේසුස් වහන්සේ මේ පොළොවට පැමිණියා. தீர்க்க தரிசனங்கள் எங்களுக்கு ஒரு பெரிய என்கரேஜ்மென்ட், ஒரு பெரிய பாதுகாப்பு, ஒரு பெரிய உற்சாகத்தை தருகிறது. දිවසි වාක්‍යයන් අපිට එක හොඳ උනන්දුවක් ලබා දෙනවා. ஆனா தீர்க்க தரிசனத்தோட செயல்முறை නමුත් දිවසි මේ වාක්‍යවල எப்படி ක්‍රමවේදය நிறைவேற்றுங்க ஆண்டவரே? කොහොමද දෙවියන් වහන්සේ ඉෂ්ට කරන්නේ? எப்படி இதை செய்ய போறீங்க? කොහොමද මේක කරන්නට அதை යන්නේ? பெற்றுக்கொண்டோன மூன்றாவது, எப்பொழுது இதை செய்ய போறீங்க? ඒක ලබා ගත්තෙන් පසු තුන්වෙනි කොහොමද කවදාද මේක කරන්න යන්නේ? எல்லாவற்றுக்கும் ஒரு செயல்முறை, எல்லாவற்றுக்கும் ஒரு காலம். හැම දෙයකම එක ක්‍රමවේදයක්, හැම දෙයකම එක කාලයක් තිබෙනවා. ஒரு ஆமென் சொல்லுவோமா? ආමෙන් කියමු. கடைசியாக ஒரு காரியத்தை நம்ம பார்த்து நிறைவு செய்ய போறோம். අවසාන වශයෙන් එක කාරණාවක් බලලා අපි ඉවර කරමු. எங்களுடைய வாழ்க்கையில மங்கி போகிற ஒரு வாழ்க்கை வேண்டாம். අපේ ජීවිතයේ බොඳව යන ජීවිතයක් අපිට එපා. இக்கபோது எங்களுக்கு வேண்டாம். ඊකබෝධ අපිට එපා. எங்களுக்கு ஆண்டவரே நாளுக்கு நாள் வெளிச்சம் அதிகரிக்கட்டும். අපිට ස්වාමිනී දිනපතා අපගේ ආලෝකය අධික වෙනවා. நாளுக்கு நாள் ஆண்டவரே உம்முடைய கிருபையிலே நாங்கள் வளர வேண்டும். දිනපතා වහන්සේගේ අනුග්‍රහය අපි වර්ධනය වෙන්නට ඕනේ. நான்காவது, හතර වෙනව. unaddressed weakness, அதாவது இன்னும் மேற்கொள்ளாத பலவீனங்கள். තවමත් ජය නොගත් දුර්වලකම්. எல்லாரும் பலவீனத்தோட தான் இருக்கிறோம். හැමෝම දුර්වලකමින් තමයි සිටින්නේ. ஆனா எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் தொடர்ந்து தோல்வியை காண்பதற்கு காரணம் නමුත් දිගින් දිගටම අපේ ජීවිතයේ පරාජයට මුහුණ දෙන්න හේතුව அந்த பலவீனங்களை இன்னும் நாம் சரிப்படுத்த ඒ දුර්වලකම් අපි තවමත් හරි ගස්වාගෙන නැහැ. அநேக நேரத்துல எங்களுக்கு பலவீனங்களை நாம் அடையாளம் கண்டு கொள்கிறோம். බොහෝ විට දුර්වලකම් අපි හඳුනා ගන්නවා. ஆனா அது முதலாவது ஸ்டெப் தான். නමුත් ඒ පළවෙනි පියවර විතරයි. ரெண்டாவது ஸ்டெப் அதுல மிக முக்கியம். ඒකේ දෙවෙනි පියවර වැදගත්. இப்ப அந்த பலவீனத்தை நான் என்ன செய்றேன்? දැන් ඒ දුර්වලකම මොකද? ඒ දුර්වලකමට මොකක්ද මං කරන්න நான் යන්නේ? அதை மாற்றுறேனா? මං ඒක වෙනස් කරගත්තාද? நான் அதை மேற்கொள்கிறேனா? මං ඒක ජය ගන්නවාද? இதுதான் மிக முக்கியம். මේක තමයි වැදගත්. இது ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றிலே நாங்கள் பலவீனப்பட்டிருக்கலாம். අපි හැමෝම යම් යම් ආකාරයකින් දුර්වලව සිටිනවා. சிலருக்கு இருக்கிறதான பலவீனம் இச்சை. සමහරුන්ට තියෙන දුර්වලකම තෘෂ්ණාව. இச்சையில் இருந்து அவர்கள் வெளியே வர முடியாத ஒரு வாழ்க்கை. තෘෂ්ණාවේ ඉඳන් ඔවුන්ට එළියට එන්න බැරි ජීවිතයක්. யாரை பார்த்தாலும் இச்சிப்பது. කාව බැලුවත් තෘෂ්ණාවක් ඇති වෙනවා. ஆண்களை பார்த்தால் இச்சிப்பது. පිරිමියව බැලුවම තෘෂ්ණාවක්. பெண்களை பார்த்தால் இச்சிப்பது. කාන්තාවන් බැලුවම තෘෂ්ණාවක්. காமமான காரியங்களை பார்த்து இச்சிப்பது. කාම මිත්‍යාචාරයට අසු වීම. இதை சரிப்படுத்த வேண்டும். මේ දේවල් හරි ගස්වා ගන්නට ඕනේ. ஏன்னா பிசாசு எங்களை வஞ்சிக்க வரும் பொழுது මන්දනම් යක්ෂයා අපට වංචා කරන විට நல்லா கவனிங்க, அவனுக்கு தெரியும் எது எங்களுக்கு பலவீனம். යක්ෂයා දන්නා මොකක්ද අපේ දුර්වලකම කියලා. அவன் அதுல தான் எங்களை பிடிக்கிறான். යක්ෂයා ඒ දුර්වලකම තමයි අල්ලාගන්නේ. எந்த பலவீனத்தை இன்னும் நாம் சரிப்படுத்தவில்லையோ මොන දුර්වලකමද අපි තවම හරි කරගත්තේ නැත්තේ? அதுதான் என்ன செய்யும்? விழுந்து போக பண்ணும். එය තමයි අපගේ වැටීමට අපේ වැටීම කරාගෙන යන්නේ. இப்போ உதாரணத்துக்கு நான் இப்படி யோசிக்கிறேன். උදාහරණයකට මම මේම හිතන්නම්. உங்க வீட்டுல இருக்கிற பூனை தொலைஞ்சு போயிட்டுன்னு வச்சுக்கோ. ඔබ ගෙදර ඉන්න පූසා නැති වුණා කියලා ඔබ හිතන්න. அந்த பூனையை கூப்பிடுறீங்க அந்த பூனை வரல. ඒ පූසාව ඔබ අඬ ගන්නවා ඒ පූසා එන්නේ නැහැ. சரி, சில இடத்துல உங்க வீட்டுல பூனை இருக்கலாம், பூனை இல்லாம இருக்கலாம். සමහරට ඔබ ගෙදර පූසෙක් ඉන්න පුළුවන් නැති වෙන්න පුළුවන්. ஆனா நான் சொல்ற இந்த கற்பனை உதாரணத்தை கொஞ்சம் கவனிங்க. නමුත් මං කියන මේ උපකල්පනයේ උදාහරණය ඔබ බලන්න. அந்த பூனை எப்படி பிடிக்கணும்னு உங்களுக்கு தெரியும். ඒ පූසාව කොහොමද අල්ලන්න ඕන කියලා ඔබ දන්නවා. சரியா ஏதாவது அது மேபி அது பால் குடிக்கிற பூனையா இருக்கும். සමහරට ඒ කිරි බොන පූසෙක් වෙන්න පුළුවන්. இல்ல உங்க வீட்டுல நெஸ்டமால் குடிக்கிற பூனையா නැත්නම් ඔබේ ගෙදර නෙස්ටමෝල් බොන පූසෙක් වෙන්න පුළුවන්. இப்படி ஏதோ ஒண்ணு உங்களுக்கு தெரியும், அதை வச்சா அது வந்துரும் சார். ඔබ දන්නවා මොන හරි දෙයක් තිබ්බ මේ පූසා ඉබේම එයි කියලා. அதே மாதிரி சில வீட்டுல எலி பிடிப்பீங்க. ඒ වගේම සමහර මීයෝ අල්ලනවා. என்ன போட்டு பிடிக்கிறீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். මොනවද දාලා අල්ලන්නේ කියලා ඔබ තමයි දන්නේ. சரியா தெரியும் உங்களுக்கு, கருவாடு வச்சா சில எலி வரும். ඔබ දන්නවා හරියටම කරවල තිබ්බම සමහර මීයෝ එනවා. சில நேரத்துல வாழைப்பழம் வச்சாலும் සමහරලාට කේල්කන් තිබ්බොත් එනවා. இப்படி ஒவ்வொரு எலியும் ஒரு விதமா பிடிக்கலாம். එක එක මීයන් එක එක විදිහට අල්ලන්න පුළුවන්. இதுதான் பிசாசும் செய்றான். මේ තමයි යක්ෂයාත් කරන්නේ. சில காரியங்களை நம்ம இன்றைக்கு வரைக்கும் அதை நம்ம சரிப்படுத்தவே இல்லை. සමහර කාරණාවන් අද වෙනතුරුත් අපි හරි ගස්වාගෙන නැහැ. சிலருக்கு இச்சை, සමහරට තෘෂ්ණාව, சிலருக்கு இச்சை இல்ல. සමහරට තෘෂ්ණාව නෙමෙයි. சிலர் இச்சையில இழுக்கப்படுவதில்லை. සමහර තෘෂ්ණාවට අසු වෙන්නේ නැහැ. சிலர் அதை தாண்டி வரலாம். සමහර ඒක පහු කරගෙන එන්න පුළුවන්. ஆனா இன்னொரு சிலருக்கு නමුත් සමහරුන්ට பண ஆசை. මුදල් තෘෂ්ණාව. பணத்தை கண்டா எதையும் நம்ம செய்ய ஆயத்தம். මුදල් දැක්කම ඕන දෙයක් කරන්න ලෑස්ති.
இதுல தான் நம்ம விழுறோம். මෙතනදී තමයි අපි වැටෙන්නේ. இதுதான் எங்களுடைய பலவீனம். මේක තමයි අපේ දුර්වලකම. இன்னொரு சிலருக்கு பணமும் இல்ல, තවත් සමහරුන්ට මුදලුත් නැහැ, இச்சையும் இல்ல. තෘෂ්ණාවක් නැහැ. ஆனா இன்னொன்று තව දෙයක් තිබෙනවා. என்ன? මොනවද? இன்னொருவர் ஒரு வார்த்தையை பேசிட்டார்கள், තව කෙනෙක් මොනවා හරි කතා කළා, மனஸ்தாபம். අමනාපකම්. அதுல இருந்து தாண்டி வர முடியாது. ඒකෙන් ඔවුන්ට එළියට එන්න බෑ. எல்லாரோடைய மனஸ்தாபம். හැමෝත් එක්කම අමනාපකම්. பிசாசுக்கு தெரியும் எங்க வச்சா இவனை பிடிக்கலாம். යක්ෂයා දන්නවා කොතන තිබුත් කොහොමද මොහොව අල්ලන්න පුළුවන් කියලා. எங்களுக்கு அது பலவீனங்களா இருக்கலாம். අපිට ඒව දුර්වලකම් වෙන්න ஆனா පුළුවන්. நம்ம அதை திருத்துறோம், නමුත් අපි ඒ දේ හරි ගස්වන්නට அதை ඕනේ. மேற்கொள்றோம். ඒ දේ ජය ගන්නට இது ඕනේ. சும்மா 3 உதாரணங்கள் தான் நான் சொன்னேன். මම නිකන් උදාහරණයක් 3ක් විතර ඔබට இப்படி කිව්වේ. பல விதத்துல எங்களுக்கு பலவீனம் இருக்கு. මේව බොහෝ ආකාරයෙන් අපට දුර්වලකම් හට ගන්නවා. அந்த பலவீனங்களை நம்ம சரிப்படுத்த வேண்டும். ඒ දුර්වලකම් අපි හරි ගස්වන්නට ඕනේ. முதலாவது தீர்க்கதரிசி அனுப்புகிறார், පළවෙනිට දිවසිවරයා යවනවා. ஒப்னி ஃபினேகாஸ் செய்யறதை சரிப்படுத்தும்படியாக. ඔප්නි පිනෙහාස් කරන දේවල් හරි ගස්වන පිණිස தீர்க்கதரிசியுடைய வார்த்தையை கேட்கல, දිවසිවරයාගේ වචනයට ඇහුම්කන් දුන්නේ නැහැ. சாமுவேல் மூலமா ஆண்டவர் பேசுறார், සාමුවෙල් මගින් දෙවියන් වහන්සේ කතා කරනවා. அப்பொழுதும் திருந்தல. ඒත් හරි ගැස්සුවේ නැහැ. இங்க திருத்தப்படாத பிள்ளைகள் හරි නොගස්වාගත්ත වැරදි. திரும்பி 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 නැවත නැවත அதே இடத்துல விழுறோம், එකම තැන අපි වැටෙනවා. அதே காரியத்துல வஞ்சிக்கப்படுறோம். එකම තැන එකම දෙයින් අපි වංචාවට ලක් වෙනවා. எங்களுடைய பலவீனங்களை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். අපගේ දුර්වලකම් අපි හරි ගස්වා ගන්නට ඕනේ. இது சம்பூர்ணமாய் முடிக்க தேவன் உதவி මේ செய்யும். සම්පූර්ණකම ඉවර කරන්න දෙවියන් වහන්සේ අපට උදව් කරයි. எங்களுடைய வாழ்க்கையில நம்ம எபிரேயர் 12வது அதிகாரம் 1வது வசனம், අපි හෙබ්‍රேව 12 වන පරිච්ඡේදයේ පළවෙනි පදේ බලමු. நாங்கள் இந்த ஓட்டத்திலே අපි මේ දිවීමේ நாங்கள் பாவத்தை மாத்திரம் விட்டு ஓடுவதல்ல. අපි පාපීන් විතරක් දුර වෙලා දුවනවා නෙමෙයි. எபிரேயர் 12:1. හෙබ්‍රේව 12:1 ஆகையால் ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓட கடவோம். ராமன் சொல்லுவோமா? ආමේන් කියමු. இந்த ஓட்டம் பொறுமையா இருக்கணும், මේ දිවීමේ இது ඉවසීමෙන් இயேசுவை දුවන්න நோக்கி இருக்கணும். මේ යේසුස් වහන්සේ දෙස බලා දුවන්න ஆனா ඕනේ. ஓடும் பொழுது பாவத்தையும் கழட்டி வைக்கணும். නමුත් දුවන විට පාපයත් තල්ලු කරන්න ඕනේ. பாரம் என்று சொல்லும் பொழுது தேவையில்லாத பொறுப்புகளும் ஒன்று இருக்கு. බර කියන විට අනවශ්‍ය වගකීම් කියන එකක් තිබෙනවා. எல்லாத்துலயும் போய் தலையை போடுறோம். හැම දෙයකම ගිල ඔළුව දානවා. அதுக்கு ஆண்டவர் அப்படி எங்களை அழைக்கல. දෙවියන් වහන්සේ ඒ සඳහා අප කැඳවුවේ නැහැ. ரெண்டாவது இந்த பாரம்னு சொல்லும் பொழுது பலவீனம், දෙවියන් මේ බර කියන එක දුර්වලකම. இதை சரிப்படுத்த வேண்டும், ඒක හරි ගස්වන්න ඕනේ. சரிப்படுத்த வேண்டும். හරි ගස්වන්නට ඕනේ. எங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து எது எங்களுக்கு தடையா இருக்கு? අපගේ ජීවිතයේ දිගින් දිගටම මොකක්ද බාධාවක්ව තිබෙන්නේ? எங்கள் பரிசுத்தத்துக்கு என்ன தடையா இருக்கு? අපේ පවිත්‍රකමට මොකක්ද බාධාවක්ව எங்கள் තිබෙන්නේ? ஆவிக்குரிய முதிர்ச்சிக்கு என்ன தடையா අපේ இருக்கு? ආත්මික පරිණතභාවයට මොකක්ද බාධාවක්ව තිබෙන්නේ? இதை நீங்க யாரிடத்துல முதலாவது கேட்க வேண்டாம், நீங்க ஆராய். ඔබ කාගෙන්වත් මුලින්ම මේ දේ අහන්න එපා. ඔබ ඔබව විමසා බලන්න. உங்களை மதிக்கிற விதம், ඔබ ඔබට ගෞරව කරන உங்களோட විදිහ, பேசுகிற விதம், ඔබ සමග කතා කරන විදිහ, உங்களை அவங்க பார்க்கிற விதம், ඔබ ඔවුන් බලන විදිහ, இப்படி பல காரியங்கள் உங்களுக்கு இடரலை கொண்டு வரலாம். මෙසේ බොහෝ දේවල් ඔබට පැකිලීමක් ගෙන එන්න පුළුවන්. ஆனா மனஸ்தாபங்களை தேவன் மாற்ற ඒ வேண்டும். නිසා අමනාපකම් දෙවියන් වහන්සේ වෙනස් කරන්නට ඕනේ. மனஸ்தாபங்கள் எங்களுடைய இருதயங்கள்ல அதிகமான என்னது ஒரு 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 வெட்டுக்காயத்தை போல. අමනාපකම් අපගේ හදවතේ ලොකු කැපුම් පහරක් වගේ. அதாவது ஒரு நாள்ல இப்படி நான் சொன்னோனே இதெல்லாம் மறக்க முடியும். එකම දවසේ මං කියපු ගමන් මේක අමතක කරලා දාන්න බෑ. ஆனா வேதம் ஒன்றை சொல்லுகிறது. නමුත් දෙවියන් වහන්සේගේ වචනික දෙයක් පවසනවා. யோசேப்பு மனஸ்தாபப்படுவதற்கு பல வாய்ப்பு இருந்துச்சு. යෝසේප්ට අමනාප වෙන්න බොහෝ අවස්ථාවන් තිබුණා. அவன் மனஸ்தாபத்திலே இருந்திருந்தால் ඔව් මනස්තාපේ නැත්නම් අමනාපකමෙම ඉඳලා ஒரு ஒரு තිබුණා. சகோதரனா தனியா எடுத்து தூக்குல போட்டிருப்பான். එක එක සහෝදරයෝ තනි තනියම අරන් බෙල්ල වැල දාන්න තිබුණා. ஆனா யோசேப்பு ஒரு காரியத்தை சொல்றான். නමුත් යෝසේප් එක දෙයක් කියනවා. நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள். ඔබ මට වැරද කරන්න හිතුවා. அதுதான் உண்மை. ඒක ඇත්ත. அத நம்ம தீமைய நன்மையா நான் சொல்ல අපි வரல. අයහපත යහපතක් විදිහට පෙන්눔 කරන්නේ නැහැ. நீங்கள் தீமை செய்ய நினைத்தீர்கள். ඔබ මට අයහපත කරන්න හිතුවා. ஆனால் தேவன் எனக்கு அதை நன்மையாய் மாற்றினார். නමුත් දෙවියන් වහන්සේ එය මට යහපතක් බවට පත් කළා. அதனால மனுஷர்கள் எங்களை ඒ காயப்படுத்துகிறார்கள். නිසා මිනිස්සු අපට තුවාල කරනවා. அதனால நாம் என்னது இடரலாகுவதல்ல. ඒ නිසා අපි පැකිලෙනවා නෙමෙයි. அந்த இடரலின் நடுவிலே ඒ පැකිලීම අතරෙත් வேதம் இப்படி சொல்லுகிறது. දේවචනේ මෙසේ පවසනවා. கிலெயாத்தின் தைலத்தை விட ஒரு சிறந்த தைலம் பரிசுத்த ஆவியானவர். ගිලියත්හි තෛලයට වඩා ඉතාමත් අනර්ග වූ තෛල ශුද්ධාත්මයන් அவரை වහන්සේ. பிடிச்சு கொள்றோம். උන්වහන්සේ වල්ලා ගන්න. அவர் எங்கள் மனதுக்கு ஆறுதலும் சுகமுமாய் இருக்கிறார். උන්වහන්සේ අපේ හදවතට සහනයත් සුවයත් වෙනවා. இதை தான் மாற்றிக் கொள்கிறோம். මේ අපි වෙනස් කරගමු. நாங்க எங்கள் பணங்களை செலவழிக்கிற விதம், අපි අපගේ මුදල් වැය කරන විදිහ, மற்றவர்களோடு பேசுகிற விதங்கள், අනිත් අය සමග කතා කරන இதுதான் විදිහ, எங்களுடைய பலவீனம். இப்படிதான் அநேகர் எங்களை என்னது
பலவீனமும் படுத்துறாங்க, நாங்களும் விழுந்து போறோம். මේක තමයි අපි දුර්වලකම් මෙහෙම තමයි මේ බොහෝ අය අපව දුර්වල කරන්නේ අපිත් මේකෙන් වැටි යනවා. பழக்கங்களை மாத்துங்க. අපේ පුරුදු වෙනස් කරගන්න. சிலருக்கு பழக்கங்களை மாற்றினாலே அவங்க பரிசுத்தமா வாழலாம். සමහරුන්ට පුරුදු වෙනස් කරත් ඇති උන් සුද්ධව ජීවත් වෙන්න. இந்த பழக்கங்களை மாற்றுங்க. මේ පුරුදු වෙනස් කරගමු. பேசும் பொழுது உண்மை பேசுங்க. කතා කරන විට ඇත්ත කතා சிலருக்கு කරන්න. இருக்கிற பலவீனமே அதுதான். සමහරුන්ට තියෙන දුර්වලකම මේක තමයි. பேசுனா 80% பொய். කතා කරොත් 80%ක්ම බොරු. அப்படியே பழகிருச்சு. එහෙමම පුරුදු වෙලා. மற்ற காரியங்கள்ல என்னதான் நம்ம ஆர்வமா இருந்தாலும் අනෙක් දේවල් වල අපි මොනතරම් උනන්දුවක් තිබුණත් இத மாத்தணும். අපි මේක වෙනස් කරගන්නට இத ඕනේ. மாத்தணும். මේක වෙනස් කරගන්න இத ඕනේ. சரிபடுத்தணும். මේක අපි හරිගස්ව ගන්න ඕනේ. பலவீனங்கள் எல்லா மனுஷனுக்கும் இருக்கு. දුර්වලකම හැම මිනිහෙක්ටම තියෙනවා. பலவீனனை தான் தேவன் அழைக்கிறார். දුර්වලකම තමයි දෙවියන් වහන්සේ කැඳවන්නේ. ஆனா அழைத்த பின்பதாக அந்த பலவீனங்களை அவர் சரிபடுத்த නමුත් කැඳවුවන් පසු ඒ දුර්වලකම් දුර්වලයාගේ දේවල් උන්වහන්සේ වෙනස් කරනවා. சேஞ்ச் பண்ணுங்க. වෙනස් කරනවා. உங்க வாலிப காலத்திலே அதை மாற்றுங்க. ඔබගේ තරුණ කාලය ඔබ ඒ වෙනස් කරගන්න. சோம்பேறியான ஒரு வாழ்க்கைக்குள்ள போயிர வேண்டாம். ඔබ අලස කම්මැලි ජීවිතයක් තුළට යන්නට එපා. இலகுவா பணம் சம்பாதிக்க போக வேண்டாம். පහසුවෙන් මුදල් හම්බ කරන ක්‍රමයන් හොයන්න එපා. மற்றவர்களுக்காக வாழ போக வேண்டாம். අනිත් අය උදෙසා ජීවත් වෙන්න යන්නට එපා. இதெல்லாம் மனுஷனுக்கு வர்ற பலவீனம். මේ හැමදේම මිනිසුන්ට ඇති වෙන දුර්වලකම්. ஆனா இதை சரிபடுத்துங்க. නමුත් මේක හරි ගස්වා இதை ගන්න. சரிபடுத்துங்க. මේක හරි ගස්වා ගන්න. ஏன்னா இதுல ஒரு ஓட்டை விழுந்துற கூடாது. මන්දනම් මේකේ එක සිදුරක් ඇති වෙන නරකයි. இந்த விதத்துல நாம சரிக்கிற கூடாது. මේ තැනදී අපි පැකිලෙන නරකයි. ஒரு ஆமென் சொல்லுவோமா? ආමෙන් කියමු. கர்த்தர் எங்களை சீர்படுத்த அவர் சரிப்படுத்த விரும்புகிறார். ස්වාමීන් වහන්සේ අපව පිළිවෙලක් කරන්න හරි ගස්වන්න විශ්වාසවන්තයි. கடைசியாக ஒரு சில காரியங்களை நான் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். අවසාන වශයෙන් කාරණාවන් කීපයක් කියලා මම ඉවර කරන්නම්. எங்களுடைய வாழ்க்கையை நாம் சம்பூர்ணமான ஒரு முடிவுக்கு கொண்டு வருவது අපගේ ජීවිතයේ සම්පූර්ණ තත්වයකට අපි ගෙන එන්න இது பொதுவான ஒரு ஆலோசனையை நான் சொல்லி நிறைவு செய்ய මේක விரும்புகிறேன். පොදු අනුශාසනාවක් ලෙස මම ඔබට ලබා දීලා ඉවර කරන්නම්. எங்களுக்கு ஜெபிக்கிற அநேகர் தேவை. අපට යාඥා කරන බොහෝ දෙනෙක් අවශ්‍යයි. எங்களுக்காக ஜெபிக்கிற அநேகர் தேவை. අප උදෙසා යාඥා කරන බොහෝ දෙනෙක් අවශ්‍යයි. 2 தெசலோனிக்கேயர் 3வது அதிகாரம் දෙක තෙසලෝනික 3 වෙනි පරිච්ඡේදයේ முதலாவது 2வது வசனம். පළවෙනි සහ දෙවන පදයන්. முதலாவது சொன்னேன் பெருமை, පළවෙනියට උඩඟුකම, இரண்டாவது சொன்னேன் அதாவது கற்றுக்கொள்ளாத ஒரு தன்மை, දෙවනුව ඉගෙන නොගන්න ස්වභාවය, மூன்றாவது நான் சொன்னேன் තුන්වෙනි මං කිව්වා என்ன சொன்னேன்? මොනවද කිව්වේ? உடன்படிக்கையின் வழிமுறைகள். ගිවිසුමේ ක්‍රමවේදයන්. Thank you. உடன்படிக்கையின் வழிமுறைகள். ගිවිසුමේ ක්‍රමවේදයන්. நாலாவது நான் சொன்னேன் හතරවෙනි මං කිව්වා சரிப்படுத்தப்படாத பலவீனம். හරි නොගස්වාගත්ත දුර්වලකම්. ஓகே, ஆனா இதோடு கூட නමුත් මේවත් එක්ක இந்த மூன்று காரியங்களை சொல்லி நான் ஜெபத்திலே நிறைவு செய்வேன். කාරණාව තුන කියලා මං යාඥා විවර කරා. இதெல்லாம் ஒப்பு கொடுத்தலுக்கு நேராய் நாம் திருப்புகிறோம். අපි හැමෝම බාර කිරීමක් කර වෙත හැරෙන්නට கர்த்தர் යනවා. இன்றைக்கு எங்களோடு பேசுகிறார். ස්වාමීන් වහන්සේ අප සමග කතා කරනවා. ஒரு ஆமென் சொல்லுவோமா? ආමෙන් කියමු. சபையிலே நாம் ஜஸ்ட் உபதேசங்கள் மாத்திரமல்ல, සභාවේ අපි අනුශාසනාවන් විතරක් නෙමෙයි. மனுஷனை ஒரு விதமான வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வருகிறோம். මනුෂ්‍යව හරියාකාර ජීවිතයක් තුළට මඟ இப்படிதான் පෙන්නන්න அவருடைய ඕනේ. ஜனம் இருக்க வேண்டும். මෙහෙම තමයි අපේ ජනතාව ඉන්නට ඕනේ. சமுதாயத்துக்கும் குடும்பத்திற்கும் உலகத்திற்கும் ஒரு பிரயோஜனமான கிறிஸ்டியன் லைஃப். සමාජයටත් පවුලටත් ලෝකයටත් ප්‍රයෝජනවත් කිතුණු 2 ජීවිතයක්. தெசலோனிக்கேயர் 3வது அதிகாரம் 1வது 2வது வசனம். දෙක තෙසලෝනික 3 1 2 පදයන්. கடைசியாக சகோதரரே, உங்களிடத்தில் கர்த்தருடைய வசனம் பரம்பி மகிமைப்படுகிறது போல எவ்விடத்திலும் பரம்பி மகிமைப்படும் படிக்கும் துர்க்குணராகிய பொல்லாத மனுஷர் கையினின்று நாங்கள் விடுவிக்கப்படும் படிக்கும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களுக்காக என்ன செய்யுங்கள்? ஜெபியுங்கள். අපෝ දෙසා යාඥා කරන්න. யாருடைய கையில நாங்க தப்புறதுக்கு? කාගේ අතින් බේරෙන්නද? பொல்லாத wicked people, துன்மார்க்கருடைய கைகளுக்கு நாங்க தப்புவது. හිතුවක්කාර නපුරු මිනිසුන්ගෙන් අප ගැලවෙන පිණිස. நீங்க என்னதான் பெரிய ஆளா இருந்தாலும் ඔබ මොනතරම් ලොකු මිනිහෙක් වුණත් இது பவுல் தான் கேட்கிறார் ஜெபத்துக்கு. පවුලතුමා තමයි මේ යාඥාවෙන් අහන්නේ. அப்போஸ்தலன் இவர், අපෝස්තලවරයෙක් அபிஷேகம் பண்ணப்பட்டவர். ආලේපලත් තැනැත්තෙක්. அதனால உங்களுக்கு நீங்க மாத்திரமல்ல, ඒ නිසා ඔබට ඔබ විතරක් නෙමෙයි. உங்களுக்கு அநேகர் ஜெபிக்கிறவர்கள் இருக்க வேண்டும். ඔබට බොහෝ යාඥා කරන අය ඉන්නට ඕනේ. உண்மையாய் உங்களுக்காய் ஜெபிக்கிற, අවංකව ඔබ උදෙසා යාඥා කරන අය. உங்களுக்காய் பரிந்து பேசுகிற, ඔබ උදෙසා මැදිහත්කාරකම් කරන අය. நீங்கள் உங்களுடைய ஜெபத்திலே வளர்வதோடு ඔබ ඔබගේ යාඥාවෙන් වර්ධනය වෙනවා සමග சபையில் அநேக காரியங்கள் இல்லாமல் இருக்கிறது. සභාවේ බොහෝ දේවල් නැතිව තිබෙනවා. ஆனால் இந்த காரியங்களை தேடி கண்டுபிடிங்க. නමුත් මේ දේවල් ඔබ හොයලා පටන් ගන්න. உங்களுக்காய் ஜெபிக்கிறவர்கள். ඔබ උදෙසා යාඥා කරන අය. நீங்கள் உயரும் பொழுது, ඔබ උසස් වන විට, நீங்கள் மேன்மை அடையும் பொழுது, ඔබ සාර්ථක වෙන විට, நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் ඔබ பொழுது ආශිර්වාද ලබන විට உங்களுக்கு என்ன தேவை? ඔබට මොනවද අවශ්‍ය? ஜெபிக்கிறவர்கள் தேவை. ඔබට යාඥා කරන අය අවශ්‍යයි. ஒரு ஆமென் சொல்லுவோமா? ආමෙන් කියමු. இது மிக முக்கியம்.
මේක වැදගත්. எங்களுக்காக உண்மையாய் பரிந்து பேசுகிறார். අප උදෙසා අවංකවම මැදිහත්කාරකම් කරන අය. இதெல்லாம் மனுஷர்களை குறித்து தான் நான் பேசுகிறேன். මේ දේවල් අපි මිනිස්සු ගැන තමයි කතා කරන්නේ. ஜெபிக்கிறவர்கள் தேவை. යාඥා කරන අය අවශ්‍යයි. இரண்டாவது கணக்கு ஒப்புவிக்கிறவர்கள் தேவை. දෙවනුව ගණන් දෙන අය අවශ්‍යයි. இது very important. எங்களுக்கு மிக முக்கியமான. මේක අපිට ඉතාමත් වැදගත්. எங்களுக்கு ஆலோசனை கொடுக்க, අපට අනුශාසනා දෙන්න, எங்களை திருத்த, අපව හරිගස්වන්න, எங்களை சரிப்படுத்த. අපව හරි නිවැරදි කරන්න. கவனிங்க, சில நேரத்துல அநேகர் விழுந்த பின்பதாக தான் சொல்லுவாங்க நான் தப்பு செஞ்சுட்டேன். බලන්න සමහරව අපි වැටුණායින් පස්සේ තමයි කියන්නේ මං වැරදි කරා කියලා. நான் இதை தவறுதலா செஞ்சுட்டேன். මම මේක වැරදීමකින් කළා. ஏன் அப்ப நீங்க உணர்றீங்க தெரியுமா? ඇයි ඔබ ඒ වෙලාවේදී ඔබට හැඟෙන්නේ? ஏன்னா நீங்க தவறு செய்ய முன்பதாகவே யாரும் உங்கள்ட்ட வந்து பேசுவதற்கு நீங்கள் இடம் கொடுக்க. මන් දන්නවා ඔබ වැරදි කරන්න කලින් කවුරුත් ඔබට කතා කරන්න ඔබ ඉඩ දීලා නැහැ. இப்போ உங்களுடைய நிலைமை பயங்கரமா தான் இருக்கு. දැන් ඔබගේ තත්වය භයානකව තමයි තිබෙන්නේ. கடைசியா நீங்க உணர்றீங்க நான் தவறு செஞ்சுட்டேன். අන්තිමට ඔබට හැඟෙනවා මං වැරද්දක් කළා. ஆனா அதுக்கு முன்பதாகவே எத்தனையோ பேர் அதை உங்களுக்கு சொல்லி இருப்பார். නමුත් ඊට කලින් සමහරු බොහෝ දෙනෙක් ඔබට එක කියලා ඇති. அப்படி சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்களா? එහෙම කියන අය ඔබත් එක්ක ඉන්නවද? வாழ்க்கையில எல்லா விஷயங்களிலும் நமக்கு ஆலோசனை தேவையா? ජීවිතයේ හැම දෙයකදීම අපට අනුශාසනාවන් අවශ්‍යයි. நமக்கு ஆலோசனை தேவை. අපට අනුශාසනාවන් අවශ්‍යයි. நம்மளை திருத்துகிறவர்கள் தேவை. අපව නිවැරදි කරන අය நமக்கு අවශ්‍යයි. சொல்லிக் கொடுக்கிறவர்கள் අපට தேவை. උගන්වන අය අවශ්‍යයි. மற்றது இதை நான் பேசும் பொழுது ඒ වගේ මම මේ දේ කතා කරන විට உங்களுக்கு தலைவர்கள் பல இருக்கலாம். ඔබට බොහෝ நாயකයන් ඉන්න පුළුවන්. உங்களுக்கு போதகரும் இருக்கலாம். ඔබට දේවගතිවරුත් ඉන්නවා. உங்களுக்கு ஜெபிக்கிற ஆலோசனை அநேகரும் இருக்கலாம். ඔබට යාඥා කරන අනුශාසනා කරන අය ඉන්න පුළුවන්. யாருடைய சத்தத்தை நீங்கள் கேட்க விரும்புகிறீர்களோ அவர்களுக்கு தான் உண்மையா நீங்க கணக்கு ஒப்புவிப்பீங்க. කාගේ ශබ්දයටද ඔබ ඇහුම්කන් දෙන්න කැමති වෙන්නේ? ඔවුන්ට තමයි ඔබ ඇත්තටම ගණන් දිය යුත්තේ. நாமளும் பெரிய இதா நம்ம எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம ஆலோசனை கொடுக்கலாம். வாலிபருக்கு நானும் கொடுக்கிறேன். අපි අඬ ගහලා උන්ට අනුශාසනා දෙන්න පුළුවන්. තරුණයට මමත් අනුශාසනා දෙනවා. ஆனா எந்த நபருக்கு உங்க இருதயம் கீழ்ப்படிய விரும்புகிறதோ அவர்தான் உண்மையா உங்களுடைய லீடர். அவ்வளவுதான். නමුත් මොන පුද්ගලයාට ඔබගේ හදවත යටහත් වෙන්න කැමති නැද්ද? ඇත්තටම ඔහු තමයි ඔබගේ නායකයා. இவங்களுக்கு தான் உண்மையா நீங்க கணக்கு ஒப்புவிப்பீங்க. මොවුන්ට තමයි ඔබ ඇත්තටම ගණන් දිය சும்மா යුත්තේ. பார்வைக்கு மேபி இங்க வந்து நிக்கலாம். නිකන් පෙනීමකට සමහර විට ඔබ මෙතන ඇවිත් ඉන්නට පුළුවන්. மேபி பார்வைக்கு இன்னொரு ஆளை போய் சந்திச்சு எனக்காக ஜெபிங்க எனக்கு ஆலோசனை தாங்கன்னு சொல்லலாம். සමහරට පෙනීමකට ඔබ ගිහිල්ලා තව කෙනෙක්ව හම්බෙලා මවස යාඥා කරන මට අනුශාසනා දෙන්න කියන්න පුළුවන්. ஆனா உங்க இருதயம் யாருக்கு லிசன் பண்ணுதோ, உங்கள் இருதயம் யாருடைய சத்தத்தை கேட்க விரும்புகிறதோ அவங்க தான் உண்மையா உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பாங்க. නමුත් ඔබගේ හදවත කාටද අවංකවම හැහුම්කන් දෙන්නේ, කාටද යටහත් වෙන්නේ? ඔවුන්ට තමයි ඔබ ගණන් දිය යුත්තේ. மூன்றாவது, තුන්වෙනුව இந்த நபர்களை குறித்து யோசிக்கும் பொழுது මේ මිනිස්සු ගැන අපි කතා කරන විට கர்த்தர் உங்களுக்கு பரிசுத்தமும் உண்மையுள்ள நண்பர்களை கொடுக்க வேண்டும். ස්වාමීන් වහන්සේ ඔබට ශුද්ධ වූ අවංක මිතුරන් ලබා දිය යුතුයි. நான் சொன்ன அந்த ரெண்டு வார்த்தை மிக முக்கியம். මං කියපු වචන දෙක වැදගත්. இந்த காலத்துல உண்மையான நண்பர்களே கஷ்டம் தான். මේ කාලේදී අවංක මිතුරන් හොයා ගැනීමත් ஆனா சில අපහසුයි. நேரத்துல உண்மையான நண்பர்கள் நம்ம தேடிக்கொள்ளலாம். නමුත් සමහර විට අවංක මිතුරන් අපිට හොයා ගන්න පුළුවන්. ஆனா அந்த உண்மையான நண்பர்களுக்குள்ள பரிசுத்தமானவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் නමුත් ඒ අවංක මිතුරන් අතරේ ශුද්ධ වූ මිතුරන් ඉන්නවා නම් அவர்கள் ஒரு பெரிய விலையேற பெற்ற பொக்கிஷம். ඔවුන් මිල අධික අනර්ග නිදානයක් වගේ. ஒரு ஆமென் சொல்லுங்க. අමෙන් நீங்க කියමු. நண்பர்கள அநேகர்ட்ட மனம் விட்டு பேசலாம். ඔබ සමහරුත් එක්ක හොඳ මිතුරන් විදිහට හිත ඇරලා කතා කරන්න පුළුවන්. ஆனா நண்பர்களா இருந்தாலும் නමුත් මිතුරන් වුණත් உங்களுடைய நண்பர்கள் நீங்க பழகுறவர்கள் அவர்களிடத்துல தேவ பயம் இருக்கிறதை நீங்கள் அடையாளம் காண முடியுதா? ඔබේ මිතුරන් ඔබ ජීවත් වෙන අයත් එක්ක ඔවුන් තුළ දේව බය තිබෙනවද කියලා ඔබට හඳුනා ගන්න පුළුවන්ද? நீங்க ஜோக்கா பேசலாம், ඔබ හොඳින් විහිළුවට කතා நல்ல කරන්න மனம் පුළුවන්. விட்டு பேசலாம். හොඳට හිත විවෘතව කතා කරන්න පුළුවන්. அதெல்லாம் இருக்கட்டும். ඒ හැමදේම තිබුණාද? அது மிக முக்கியம். ඒ දේ වැදගත්. அழுவதற்கு ஒரு ஆள் தேவை. අඬන්න එක්කෙනෙක් අවශ්‍යයි. மனம் விட்டு பேசுவதற்கு ஒரு ஆள் හිත தேவை. විවෘතව කතා කරන්න එක්කෙනෙක් අවශ්‍යයි. ஆனா தேவன் அதோட எண்ணத்தை சேர்க்க விரும்புகிறார். දෙවියන් වහන්සේ ඒකත් සමග මොකක්ද එකතු කරන්න කැමති වෙන්නේ? பரிசுத்தமும் தேவனுக்கு பயந்தவன். ශුද්ධකමත් දෙවියන් වහන්සේට බය ඇතිත්. இதை நம்ம தேடணும். මේක අපි හොයන්නට ඕනේ. இப்படிப்பட்டவர்களா நாங்க மாறணும். මේ බඳු අය විදිහට අපි වෙනස් වෙන්නට ඕනේ. ஏன்னா தேவன் மனுஷர்களை எங்களுக்கு பரிசாய் தருகிறார். මන්දනම් දෙවියන් වහන්සේ මිනිසුන් අපිට ත්‍යාගයක් ලෙස ලබා දී තිබෙනවා. சம்பூர்ணமான முடிவுக்கு இது தேவை. தனியா வாழ்வதில்லை. පූර්ණ අවසානයේ මේක අවශ්‍යයි. තනිව අපි ජීවත් වෙන්නේ නැහැ. கொடூரமான என்ன சொல்லலாம், சிறைச்சாலையில் இருக்கிற கைதிகள் என்ன செய்வாங்க தெரியுமா? ක්‍රූර බන්ධනාගාරවල ඉන්න මිනිස්සු මොනවද කරන්නේ? அவங்க எவ்வளவு தான் அவங்கள டார்மென்ட் பண்ணாலும், என்ன சித்திரவதை பண்ணாலும் මොනතරම් ඔවුන්ට වද දුන්නත් சில ஆட்கள் அதை தாங்குவாங்க. සමහරු ඒක දරා ගන්නවා. அழவே மாட்டான். අඬන්නේ නැහැ. அந்த என்னது இதுல அப்படியே இருப்பான். அந்த சித்திரவதையிலே அவன் அழமாட்டான், மேபி கத்துவான், ஆனா விட்டு கொடுக்க மாட்டான். ඒ වද දීමේදීත් ඔව් සමහර විට කෑ ගන්නවා, නමුත් අත්හරින්නේ නැහැ. அப்படிப்பட்ட கொடூரமான ஆட்கள் என்ன செய்வாங்க ඒ தெரியுமா? බඳු ක්‍රූර අය මොනවද කරන්නේ? 5-6 வருஷத்துக்கு தனியா ஒரு ரூம்ல எந்த சத்தம் இல்லாம விட்டுருவாங்க. අවුරුදු 5-6ක් කිසිම සත්‍යයක් නැති කාමරයක තනියම අත්හරිනවා. சித்திரவதத்துல உடைக்கப்படாதவன்
அதுல 2 வருஷத்துல உடைஞ்சிரும். වද දීමේදී කැඩෙන්නේ නැති මිනිස්සෙක් එතනදී අවුරුදු 2කින් කැඩෙනවා. ஏன்னா நாங்க இமோஷனல் பீயிங்ஸ், எங்களுக்கு உணர்வுகள் இருக்கிறது. මන්දනම් අපි හැඟීම් තිබෙන ජීවීන්. நாம் தனியாக வாழ்வதற்கு நாம் அழைக்கப்படவும் இல்லை, உருவாக்கப்படவும். තනිව ජීවත් වීම සඳහා අපි කැඳවීම ලබා නැහැ, ගොඩනැගී නැහැ. சிலர் சிறைச்சாலைக்குள்ள இல்ல, සමහරු සිරකේ තුල නැහැ. வெளியே இருக்கிறீங்க, සමහරු එළියේ ඉන්නවා. ஆனாலும் சிறைச்சாலைக்குள்ள இருக்கிற மாதிரி. නමුත් ඇත්තටම බන්ධනාගාරේ ඉන්නා වගේ. இதுதான் மென்டலி எங்களுடைய மனதெல்லாம் பாதிக்குது. මේ තමයි මානසිකවම අපගේ මනසට වද දෙන්නේ. எங்களுக்கு உண்மையான நண்பர்கள் தேவை. සැබෑ මිතුරන් අපට අවශ්‍යයි. அந்த உண்மையான நண்பர்களை பிடிச்சிட்டீங்களா? பரிசுத்தமான நண்பர்கள் எங்களுக்கு தேவை. ඒ සැබෑ මිතුරන්ව අල්ලා ගත්තා වගේම සුද්ධ වූ මිතුරන්වත් අපට අවශ්‍යයි. தேவ பயமுள்ள நண்பர்கள் எங்களுக்கு தேவை. දේව බය ඇති මිනිස්සු අපට අවශ්‍යයි. ஒரு ஆமென் சொல்லுங்க. ආමෙන් කියමු. சிலர தேவன் உங்களுக்கு சகோதர பிள்ளை, அதாவது குடும்பத்துல பிறக்காட்டியும் சகோதரர்களை போல உங்களை நேசிக்கிறவர்களை. සමහර විට දෙවියන් වහන්සේ පවුලේ ඉපදුනේ නැත සහෝදරයන්ගේ ඔබට ප්‍රේම කරන අයව ලබා உங்கள் දෙනවා. பிள்ளைகளை உங்கள் பிள்ளை அவர்கள் பிள்ளைகளை போல பார்க்கிற நண்பர்களை தேடுங்க. ඔබේ දරුවන් ඔවුන්ගේ දරුවන් වගේ බලන මිතුරන් ඔබ හොයන්න. இவர்கள் தேவை. ඕන අවශ්‍යයි. நாம் சம்பூர்ணமாய் முடிக்க. අපි සම්පූර්ණයෙන් අවසන් කරන්න. எங்கள் முடிவு மிக முக்கியம். අපේ අවසානය ඉතා වැදගත්. எங்கள் ஆரம்பம் அல்ல, எங்க ஆரம்பம் தனியா இருக்கலாம். අපේ ආරම්භය තනිව වෙන්න පුළුවන්. அநேக உறவுகளை நம்ம வெட்டி இருக்கிறோம். බොහෝ සම්බන්ධකම් අපි කපලා දාලා තියෙනවා. அநேக உறவுகளை நாங்கள் தாழ்மைப்படவில்லை. සමහර සම්බන්ධකම් අතර අපි යටහත් වෙලා නැහැ. வேகமாய் வர வேண்டிய உதவிகள் எல்லாம் எங்கள் பெருமையும் அகந்தையும் கீழ்ப்படியாத நிமித்தமாக உறவுகள் எங்களை விட்டு தூரம் போய். අපිට ඉක්මනින් එන්නට තිබුණ උදව් පවා අපේ යටහත්කම නැතිකම නිසා අපේ උඩඟුකම නිසා අපිට නැතිව ගිහින් තියෙනවා. ஆனா தேவன் இந்த காலை நேரத்துல எங்களுக்கு ஞாபகப்படுத்து. නමුත් දෙවියන් වහන්සේ මේ උදෑසන කාලේ අපිට මතක් කර දෙනවා. நாம் தனியாய் வாழ அழைக்கப்படவில்லை. මම තනිව ජීවත් වෙන්න කැඳවීම ලබන්නේ නැහැ. யாருமே தனியாய் வாழ කවුරුත් அழைக்கப்படவில்லை. තනිවම ජීවත් වෙන්නේ නැහැ. நண்பர்கள், මිතුරන්. உண்மையான நண்பர்கள். සැබෑ මිතුරන්. சில நேரத்துல நீங்க சிலருக்கு சொல்லுவீங்க, உதாரணத்துக்கு என்ன போலீஸ்ல பிடிச்சிட்டா இப்ப நான் போய் கொண்டிருக்கேன்னு. සමහරට ඔබ සමහර මිතුරන්ට කියනවා මාව පොලිසියෙන් එල්ලුවම යන ගමන් කියලා. சில நண்பர்கள் சொல்லுவாங்க, சரி உள்ளுக்கு போயிட்டு எனக்கு ஒரு கால் ஒன்று. සමහර මිතුරන් කියනවා හරි ඇතුළට ගිහලා මට කෝල් එකක් දෙන්න. அப்படிதான் சிலர் இருப்பாங்க. එහෙම තමයි සමහරු ඉන්නේ. ஆனா சிலர் என்ன செய்வாங்க? සමහර මොනවද කරන්නේ? என்னதான் பிரச்சனை இருந்தா මොන ප්‍රශ්නයක් තිබුණත් அதை விட்டுட்டு ඒක අත්හැරලා அங்க வருவாங்க. එතනට එනවා. இதுதான் உண்மையானவர்கள். මේක තමයි සැබෑ අවංකකම. கவனிங்க, இது சபைக்குள்ள வரும் பொழுது தேவன் தருகிற ஒரு ஆசீர்வாதம். බලන්න මේක සභාව තුළට එන විට දෙවියන් වහන්සේ ලබා දෙන ආශිර්වාදයක්. சபைக்குள்ள வரும் பொழுது நீங்க கொடுப்பதல்ல, සභාව තුළට එන විට ඔබ ලබා දෙනව නෙමෙයි. அது மாத்திரமல்ல, ඒ විතරක් නෙමෙයි. நீங்களும் அநேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ඔබත් බොහෝ දේවල් ලබා ගන්නවා. என் ஆத்துமாவே நீ என் கலங்குகிறாய், මාගේ ආත්මය ඇයි නුඹ நீ කැළඹෙන්නේ? என் திகைந்து போகிறாய். ඇයි නුඹ තැතිගන්නේ? தேவனோடு காத்திருப்பது போல දෙවියන් වහන්සේ සමග බලා සිටීම වගේම அடுத்த சங்கீதங்கள்ல சொல்லுகிறது, ඊළඟ ගීතාවලින් වල පවසනවා. அவருடைய சகல உபகாரங்களையும் தேவன் உண்மை உள்ளவர்களையும் ஒரு உபகாரமாய் வைக்கிறார். උන්වහන්සේගේ සියලු උපකාරයන් වලදී උන්වහන්සේ අවංක අයවත් උපකාරයක් ලෙස ලබා දෙනවා. அப்ப சம்பூரணமாய் முடிக்க එසේනම් සම්පූර්ණව අවසන් කරන්න எங்களுக்கு மனுஷர்கள் தேவை. අපිට මිනිසුන් අවශ්‍යයි. ஜெபிக்கிற மனுஷர்கள், යාඥා කරන මිනිසුන්, ஆலோசனை கொடுக்கிற மனுஷர்கள், අනුශාසනා දෙන මිනිසුන්, பரிசுத்தமான உண்மை உள்ள நண்பர்கள். අවංක ශුද්ධ වූ මිතුරන්. எங்க நாம இருக்கிறோம்? අපි කොතනද ඉන්නේ? ஒரு பக்கம் மாத்திரம் சரிப்படுத்துவது. එක පැත්තක් විතරක් හරි ගස්සන එක නෙමෙයි. இன்றைக்கு தேவன் உபதேசத்தை மாத்திரமல்ல, අද දෙවියන් වහන්සේ අනුශාසනාව විතරක් නෙමෙයි. தேவன் வாழ்க்கை முறைகளை மாற்றி දෙවියන් වහන්සේ ජීවිත ක්‍රමයන් වෙනස් කරනවා. பெருமை தேவன் எதிர்த்து நிற்பார். උඩඟුකමට උන්වහන්සේ විරුද්ධ වෙනවා. நாம் இன்றைக்கு கற்றுக்கொள்கிற ஒரு மனது இல்லாமல் போனால் நாம் ஒன்றையும் கற்றுக்கொள்ள மாட்டோம். අද අපි ඉගෙන ගන්න මානසක් ආකල්පයක් අප තුළ නැතිනම් අපි කිසිවක් ඉගෙන ගන්නේ නැහැ. உடன்படிக்கையின் வழிமுறைகளுக்கு திரும்புங்க. givisumේ ක්‍රමවේදයන් වෙතට හැරෙන්න. அதை விட்டு விடாதீங்க. ඒක අත්හරින්න එපා. தேவன் உங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை வாழ்நாள் முழுதும் செய்யுங்க. දෙවියන් වහන්සේ ඔබට උගන්වපු දේ ජීවිතාන්තයේ දක්වා ඔබ කරන්න. அது சின்ன சின்ன விஷயங்கள். මේ පොඩි පොඩි දේවල්. நாள் ஆரம்பிக்க முன்பதாக கணவன் மனைவியாய் ஜெபம் பண்ணுங்க. දවස පටන් ගන්න කලින් ඔබේ ස්වාමි පුරුෂ භාර්යාව ඔබ යාඥා කරන්න. ஆகாரம் சமைச்ச பின்பதாக ஜெபம் பண்ணுங்க. ඔබ ආහාර පිසුවට පස්සේ ඔබ යාඥා කරන්න. பிள்ளைகளை ஜெபம் பண்ணி வீட்ல இருந்து அனுப்பு. දරුවන්ව යාඥා කරලා ගෙදරින් පිටත් කරවන්න. இதெல்லாம் சின்ன சின்ன உடன்படிக்கைகள். මේ හැමදේම පොඩි පොඩි givisum. இதை நாம் எல்லா காலத்திலும் செய்கிறோம். මේක අපි හැම කාලයකදීම කරනවා. ஏன்னா வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டாலும் මන්දනම් පොරොන්දු ලබා දෙනු ලැබුවත් அதை செய்வதற்கு ஒரு செயல்முறை இருக்கு. එය සිදු කරන ක්‍රමවේදයක් තිබෙනවා. அதை தேடி கண்டுபிடிங்க. ඒ ඔබ හොයලා අල්ලා இந்த ගන්න. காலத்துல ஊழியம் செய்யணுமா? මේ කාලේ සේවය කරන්න ඕනේද? எஸ், நீர் எங்களை அழைத்திருக்கிறீர். ඔව්, ඔබ වහන්සේ අපව කැඳවා තිබෙනවා. எங்களுக்கு நீர் வைத்திருக்கிற ஆயுதம் என்ன? අපිට තබා තිබෙන ආයුධය කුමක්ද? இப்படிதான் நாம் தேவனிடத்துல போராடுவோம். මෙහෙම තමයි අපි දෙවියන් වහන්සේත් එක්ක පොරබඳින්නට ඕනේ. யாவரும் எழுந்திருப்போம். අපි හැමෝම නැගිට සිටිමු. ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போவோம். අපි බාර කර යාඥා කරන්නට යනවා. ஹalleluya. நன்றி ஆண்டவரே. ස්තුතියි ස්වාමිනී. நன்றி ஆண்டவரே. வேகமா எழுந்திருப்போம்.
විවේකයෙන් නැගිට සිටිමු. ஆண்டவருடைய சமூகத்துல ස්වාමීන් වහන්සේගේ பல අභිමුඛත්වයේ காரியங்களுக்கு நாம் ஒப்பு கொடுக்கலாம். බොහෝ දේවල් වලට අපි බාර කරන්න ஆனா පුළුවන්. குறிப்பாக ஒன்றுக்கு நான் ஜெபம் பண்ண නමුත් விரும்புகிறேன். නිශ්චිතව මේක දෙයක් උසා යාඥා කරන්න යනවා. தேவனோடு வைத்திருக்கிற உடன்படிக்கையின் வழிமுறைகளுக்கு நாம் திரும்ப. දෙවියන් වහන්සේ සමග තබා තිබෙන පොරොන්දු ගිවිසුමේ ක්‍රමවේදන වලට අපි හැරෙමු. உங்கள் ஜெபங்கள், ඔබගේ යාඥාව, உங்கள் ஸ்தோத்திர பலிகள், ඔබගේ ප්‍රශංසාව, உங்கள் ஆராதனை, ඔබගේ නමස්කාරය, தேவாலயத்துல வந்து தரித்திருப்பது, දෙවියන් වහන්සේගේ දේව ගෘහයේ සිටීම, மற்றவர்களுக்கு கொடுப்பது, අනිත් අයට ලබා දීම, இதெல்லாம் சிறிய உதாரணங்கள் தான். මේ දේවල් පොඩි උදාහරණයක් තමයි. ஆனா தேவன் ஒவ்வொருவரையும் தூக்குவதற்கு ஒரு வழிமுறை නමුත් வைத்திருக்கிறார். දෙවියන් වහන්සේ හැම දිනෙකම ඔස්සවන ක්‍රමවේදයක් තබා அதை தூக்கி තිබෙනවා. வீசிர வேண்டாம். ඒක උස්සලා විසි කරලා දාන්න அது එපා. தேவன் உங்களுக்கென்றே கொடுத்தது. ඒක දෙවියන් වහන්සේ ඔබ උදෙසා ලබා දී තිබෙනවා. அதுக்கு திரும்புங்க. ඒක දෙස ඔබ හැරෙන්න. அதுக்கு திரும்புங்க. ඒකට ඔබ හැරෙන්න. இருதயத்துல மேட்டுமை கொள்ள வேண்டாம். හදවතේ ඔබ උඩඟු වෙන්න එපා. மனஸ்தாபத்திற்கு பரிசுத்த ஆவியானவர் இப்ப கூப்பிட போகிறார். අමනාප කමට ඔබ ඉඩ දෙන්න එපා. සුද්ධත්වයන් වහන්සේ කැඳවන්න. உம்முடைய தைலம் என்னை குணமாக்கட்டும். වහන්සේගේ තෛලය මා සුව எனக்கு කරන தீமை සේවා. அதிகம்தான். මට නපුර අධිකයි තමයි. ஆனால் அதை நன்மையாய் நீர் மாற்றும். නමුත් උන්වහන්සේ යහපත நீர் ලෙස எனக்கு වෙනස් කරනවා. நன்மையாய் மாற்றும். වහන්සේ මට යහපත ලෙස වෙනස් எல்லாம் කරනවා. கண்களை மூடி கரங்களை உயர்த்தி හැමෝම දෙනෙත් වසාගෙන දෑත් ஒரு ඔස්සෝම 5 நிமிடம் தொடர்ந்து ஜெபம் අපි பண்ண போகிறோம். මිනිත්තු 5ක් දිගටම යාඥා ஒப்பு කරමු. கொடுத்து ஜெபம் பண்ண போகிறோம். බාර කර යාඥා ஒப்பு කරමු. கொடுத்து ஜெபம் பண்ண බාර போகிறோம். කර යාඥා කරමු. ரேபா கிராந்தியான் துருளுருபு ஷாத்ரா கிராதியான் திரிலிரபே சென்த்ரா கிராதியான் துருளுருபோதி. ஹalleluya ஹalleluya ஹalleluya. ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம் பண்ணி ஏதாவது ஒரு காரியத்தை பிடிச்சு ஜெபம் பண்ணுங்க. உங்களோட கவனம் அங்க இங்க போக வேண்டாம். ஒரு காரியத்தை பிடிங்க. ஒரு காரியத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. சொல்லுங்க, எனக்குள்ள மேட்டுமை, எனக்குள்ள அகந்தை, எனக்குள்ள பெருமையை நீர் நீக்குவீராக, அதை இல்லாமல் போக பண்ணுவீராக ஆண்டவரே. ස්වාමිනේ எனக்கு எதிர்த்து நிற்க வேண்டாம். මට විරුද්ධ වෙන්න එපා. தேவரீர் என் பக்கமாய் ஆண்டவரே நீங்க வாங்க. ස්වාමිනේ මාගේ පක්ෂ වහන්සේ සිටින්නට என்னுடைய ඕනේ. மேட்டுமையை எடுத்து விடுங்கப்பா. මාගේ උඩඟුකම ඉවත් කරන්න ස්වාමිනේ. கற்றுக்கொள்ளுகிற ஒரு மனதை தாங்க. ඉගෙන ගන්න හදවතක් ලබා දෙන්න. கற்றுக்கொள்ளுகிற ஒரு மனதை தாங்க. ඉගෙන ගන්න හදවතක් ලබා දෙන්න. ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என்னுடைய பலவீனங்கள் යාඥා කරන ස්වාමිනේ මාගේ அது දුර්වලකම් எனக்கு பலனாய் ඒක மாறணும். මට ශක්තියක් அது වේවා. எனக்கு பலனாய் මට மாறணும். ශක්තියක් அது වේවා. எனக்கு பலனாய் මට மாறணும். ශක්තියක් වේවා. இச்சையா இருக்கலாம், තෘෂ්ණාව වෙන්න பண පුළුවන්. ஆசையா இருக்கலாம், මුදල් ආශාව වෙන්න පුළුවන්. மற்றவர்களுடைய பேச்சுகளிலே நாம் உள்வாங்கப்படுகிறதா இருக்கலாம், අනිත් අයගේ වචනයෙන් මම ඇතුළට ලබා ගන්න දේවල් වෙන්න පුළුවන්. சாதாரண தூக்க பழக்கங்களா இருக்கலாம், සාමාන්‍ය නිදා ගැනීමේ පුරුද්ද වෙන්න පුළුවන්. மனுஷரை மதிக்கிற விதங்களா இருக்கலாம். මිනිස්සුන්ට ගරු කරන විදිහ වෙන්න පුළුවන්. கேளுங்க, ஆண்டவரே என்னை மாற்றி எடுங்க. ඊළඟ ස්වාමිනේ මාව වෙනස් කරන්න. நாம் நிறைவான ஒரு வாழ்க்கையை அடைய வேண்டும். පූර්ණ ජීවිතයක් ගත කරන පිණිස. சம்பூர்ணமான முடிவை நாங்கள் காண வேண்டும். සම්පූර්ණ අවසානයක් දකින්න පිණිස. ஹalleluya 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 ஹalleluya. எல்லாம் ஜெபம் பண்ணுங்க. Pray. හැමෝම යාඥා உங்க කරමු. வாழ்க்கைக்கு தான் நீங்க ஜெபம் ඔබගේ பண்றீங்க. ජීවිත උත්සාහය ඔබ යාඥා கர்த்தர் ஒரு කරන්නේ. விடுதலையை கொடுக்க வேண்டும். ස්වාමීන් වහන්සේ නිදහසක් දෙන්නට கர்த்தர் ඕනේ. இன்றைக்கு ஒரு விடுதலையை கொடுக்க வேண்டும். ස්වාමීන් වහන්සේ නිදහසක් දෙන්නට ඕනේ. ஆண்டவரே, நான் என் பிள்ளைகளோடு ஆண்டவரே ස්වාමිනේ මම මාගේ දරුවන් உம்மை සමග நான் சேவித்து வர வேண்டும். වහන්සේට ஆண்டவரே, සේවය කරන්නට ඕනේ. இந்த உடன்படிக்கை தொடர வேண்டும். මේ ஆண்டவரே, කිවිසුම තවදුරටත් යන්නට ඕනේ. என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கஷ்டங்கள் අපේ மாறட்டும், ජීවිතේ සියලු ප්‍රශ්න බර உபத்திரவங்கள் மாறட்டும். ලෝකේ බාර ඉවත් වේවා. எனக்கு இன்றைக்கும் கட்டுதாங்க. අද මට උගන්වන්න. I am ready to learn. நான் கற்றுக்கொள்ள ஆயத்தமா මම ඉගෙන இருக்கிறேன்ப்பா. ගන්න සූදානම් ස්වාමිනේ. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ස්තුතියි ස්වාමිනේ. ස්තුතියි ரேகாபாரா லாராபா Hallelujah. சந்திராகாபா ஜாந்த்ரேலேரேதி ரிமா மாமா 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 கார்தியாந்த்ரோலோரோபோ ஷேக்ராதியாந்த்ரேலேரேதி. ஹalleluya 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 ஹalleluya. கேளுங்க கேளுங்க கேளுங்க. தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறார். ஜெப பழக்கங்கள் எல்லாம் விட்டுட்டீங்களே, உங்கள் வியாபாரத்துல இருக்கிறதான அந்த தூய்மையான உடன்படிக்கையின் கிரமைகளை விட்டுட்டீங்களே, ව්‍යාපාරයේ තිබුණේ කිවිසුම වත්තරියානේ. திரும்பி ஆதி அன்புக்கு நான் திரும்புறேன் ஆண்டவரே. නැවත මුල් ප්‍රේමයට අපි திரும்பி හැරෙමු. மனம் திரும்புதலோட நான் வருகிறேன் නැවත ஆண்டவரே. පසුතැවීමෙන් මං එනවා ස්වාමිනේ. என்னை திருப்பி தூக்கி எழுப்புங்க ஆண்டவரே. නැවත මා ඔසවන්න පියාණනේ. எனக்கு இக்கபோது அல்ல, මං ඒකබෝධ නෙමෙයි. எனக்கு இக்கபோது அல்ல, මම ඒකබෝධ නෙමෙයි. நீர் எனக்கு இம்மானுவேலரா இருக்கிறீர். වහන්සේ මට ඉම්මානුවේ. நீர் என்னோடு கூட இருக்கிறீர். වහන්සේ මා සමග සිටිනවා. இயேசுவின் நிமித்தமாக என்னை விட்டு விலகாத தேவன் நீர். වහන්සේ නිමිත්තෙන් මගෙන් දුරු නොවන දෙවිඳු. அவருடைய மீட்பின் நிமித்தமாக என்னை விட்டு விலகாத වහන්සේගේ தேவன். මිදීම නිමිත්තෙන් මගෙන් අහක්ව නොයන Thank you දෙවිඳු. Jesus, thank you Stuti Jesus. Swami, Reka Stuti baradiantrolorobo Hallelujah. Prashant zentradiantegerelebedi bakararaba shentralarabadi nema krolorobo Hallelujah. ribriantagaba sentrelerebediantrolorobo zekradiantrelebe nima nadriantogobo. Thank you Holy Spirit, thank you Holy Spirit, thank you Holy Spirit. நன்றி ஆண்டவரே, எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க, ස්තුති පියාණනි. கிருபை பாராட்டுங்க. ස්තුති සුදාත්. தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறவரே, යටත් වහන්සේ කරුණාව கூட දෙනවනේ. இருப்பவரே, ස්තුති වේවා. மகிமையை எங்கள் விட்டு எடுக்காதவரே, ස්තුති වේවා.
உங்களுடைய மகிமையை எங்களுக்கு தருபவரே, වහන්සේගේ මහිමය අපට දෙන உம்முடைய පියාණනි, பிரசன்னத்தை எங்களுக்கு மகிமையாய் தருபவரே, වහන්සේගේ අභ්‍යාස අපට මහිමය ලබා දෙන පියාණනි, நன்றி அப்பா. ரட்சணிய நாளாய் மாறட்டும், ரட்சணிய ගැලවීමේ நாளாய் දවසක් மாறட்டும். වේවා, ගැලවීමේ දවසක් වේවා. Thank you Jesus. Hallelujah. தாழ்மைக்குள்ள வர ஆண்டவரே, යටහත් කමතුලට එනවා எனக்கு ස්වාමිනේ. இன்றைக்கும் கற்றுக் கொடுங்க. මට වහන්සේ උගන්වන්න. இந்த பலவீனங்கள் எல்லாம் எனக்கு நல்லா தெரியும். මගේ දුර්වලකම් මම හොඳින් දන්නවා. நான் பிசாசுக்கு இடம் கொடுக்காதபடி මම යක්ෂයාට ඉඩ ලබා නොදෙන இன்றைக்கு அந்த පිණිස வாசல் எல்லாம் அடைக்கிறான். ඒ මාර්ගයන් සියල්ලම වසා දමනවා. எனக்கு பரிசுத்தமான உண்மையான நண்பர்களை சேர்த்துக்கொள்ள உதவி செய். සුද්ධ වූ අවංක මිතුරන් හොයාගන්න උපකාර කරන්න. Thank you Holy Spirit. ස්තුති ශුද්ධාත්මයනනි. Thank you Holy Spirit. ස්තුති ශුද්ධාත්මයනනි. தேவன் சம்பூர்ணமாய் நடத்துகிறார். දෙවියන් වහන්සේ පූර්ණ කමින් මඟ පෙන්වනවා. முந்தின நாட்களை விட අතීත කාලයට වඩා உங்கள் எதிர்காலம் இதன் நிமித்தமா தான் ඔබගේ நம்பிக்கை உள்ளதாய். ඔබගේ අනාගතයේ මේ නිමිත්තෙන් තමයි බලාපොරොත්තුවක් හටගන්නේ. சும்மா நான் அறிக்கை செய்வதல்ல, මම නිකම් ප්‍රකාශ කරනවා නෙමෙයි. ஆனால் தேவன் ஒரு சிறந்த எதிர்காலத்தை வைக்கிறார். නමුත් දෙවියන් වහන්සේ විශිෂ්ට අනාගතයක් ඔබට තබා තිබෙනවා. ஒரு விசேஷமான ஒரு நம்பிக்கையை ඒක தருகிறார். විශේෂිත වූ බලාපොරොත්තුවක් තමයි මෙය. ஏன்னா நான் உனக்கு எதிர்த்து போராடுவதல்ல, මන්දර මම ඔබට විරුද්ධව සිටිනව නොවේ. உடன்படிக்கையோடு நாம் போகிறோம். ගිවිසුමක් සමග අපි යනවා. இந்த காலை நேரத்துல உம்முடைய ஜனங்களை பக்கமாய் මේ திருப்புங்க. උදෑසන කාලේ වහන්සේගේ ජනතාව වහන්සේ වෙත හරවන නිසා இந்த ස්තුතියි. நிமிடத்திலிருந்து ஆண்டவரே அவர்களுடைய நற்கிரியைகளை அவர்கள் ஆரம்பிக்கணும். මෙතෙන් පටන් ඔවුන්ගේ යහපත් ක්‍රියාවන් ඔවුන් පටන් ගනිත්වා. விசேஷமாக ஆண்டவரே தங்கள் இருதயங்களை காயப்பட்டவர்கள், විශේෂයෙන්ම තමන්ගේ හදවතේ තුවාලව සිටින අය, இடரல் உண்டாகின அவர்களை வெளியே கொண்டு வாங்க. පැකිලීමක් ඇති වුණ ඔවුන් එළියට ගෙනා මැනව. கிளையாத்தின் தைலத்தை அவர்கள் மேல் பூசி ගිලියත් සී තෛලයට වඩා பரிசுத்த ஆவியானவர் ஆறுதல் பண்ணும். ශුද්ධාත්මයන් වහන්සේ සැනසුව මැනව. தீமையை நன்மையாய் மாற்றுங்க. වහන්සේ නපුර යහපත බවට පත් කළ விழுந்தவர்களை මැනව. தூக்கி எடுங்க ஆண்டவரே. වැටුණ අය එසෙව්ව මැනව. பரிசுத்த ஒரு சந்ததியை தாங்க. ශුද්ධ වූ වංශයක් පරම්පරාවක් දුර தங்கள் මැනව. பிள்ளைகளை திருத்திக் கொண்டு තමන්ගේ වැරදි හදාගෙන வைராக்கியமான ஒரு ஊழியத்தை செய்ய உதவி செய்யுங்க. අධිෂ්ඨානමත් සේවයක් කරන්න. இயேசுவின் நாமத்தினால் යේසුස් වහන්සේගේ නාමයෙන් எங்கள் வாழ்க்கைக்கு மகிமை திரும்பட்டும், අපගේ ජීවිතවලට මහිමය හැරෙත්වා. மகிமை திரும்பட்டும், මහිමය හැරෙත්වා. சந்தோஷம் திரும்பட்டும், ප්‍රීතිය හැරෙත්වා. அபிஷேகம் திரும்பட்டும், ආලේපය හැරෙත්වා. வல்லமை உண்டாகட்டும் ஆண்டவரே. බලය උදා වේවා ස්වාමිනේ. இயேசுவின் நாமத்தினால் යේසුස් වහන්සේගේ නාමයෙන් ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதா. යාඥා කරනවා යහපත් පියාණනි. ஆமென். ஆமென். ஆமென்.